ಶ್ರೀಮಾನ್ ವೆಂಕಟನಾಥಾರ್ಯ ಕವಿತಾರ್ಕಿಕಕೇಸರಿ ವೇದಾಂತಾಚಾರ್ಯವರ್ಯೋ ಮೇ ಸನ್ನಿಧತ್ತಾಂ ಸದಾ ಹೃದಿ ವತ್ಸವಂಶಕಲಶೋಧತಿ ಕಲ್ಪವೃಕ್ಷಂ ಶ್ರೀವಾಸಲಕ್ಷ್ಮಣಸೂರಿಸುತಂ ಸುಶೀಲಂ ಶ್ರೀವಾಸ ಸಂಯಮಿ ಗುರೋಃ ಪದಾಬ್ಜಭೃಂಗಂ ಶ್ರೀರಾಘವಾರ್ಯಗುರುಮನ್ವಹಮಾಶ್ರಯಾಮಿ ಶ್ರೀಶೈಲವಂಶೋದ್ಭವ ಸೋಮಯಾಜಿ ನಾರಾಯಣಾರ್ಯಾಪ್ತಸಮಸ್ತಬೋಧಂ ತತ್ಪೌತ್ರಮೀಡೆ ವರದಾರ್ಯಸೂನು ಆಢ್ಯಂ ಗುಣೈರ್ಯಜ್ಞವರಾಹವರ್ಯಂ ಪಿತಾಮಹಸ್ಯಾಪಿ ಪಿತಾಮಹಾಯ ಪ್ರಾಚೇದಸಾದೇಶ ಫಲಪ್ರದಾಯ ಶ್ರೀಭಾಷ್ಯಕಾರೋತ್ತಮ ದೇಶಿಕಾಯ ಶ್ರೀಶೈಲಪೂರ್ಣಾಯ ನಮೋ ನಮಸ್ತಾತ್ ದೇವಾದಿನಾಥಕಮಲಾಪೃಥನೇಶ ಪೂರ್ವಾಂ ದೀಪ್ತಾಂತರಾಂ ಮುಕುಲಭೂಷಣನಾಥಮುಖ್ಯೈಃ ರಾಮಾನುಜಃ ಪ್ರಭೃತಿಭಿಃ ಪರಿಭೂಷಿತಾಗ್ರಾಂ ಗೋಪ್ತ್ರೀಂ ಜಗಂತಿ ಗುರುಪಂಕ್ತಿಮಹಂ ಪ್ರಪದ್ಯೆ ದಿಶಂತು ಮೇ ದೇವ ಸದಾ ತ್ವದೀಯಾಃ ದಯಾತರಂಗಾನುಚರಾಃ ಕಟಾಕ್ಷಾಃ ಶ್ರೋತ್ರೇಷು ಪುಂಸಾಮೃತಂ ಕ್ಷರಂತೀಂ ಸರಸ್ವತೀಂ ಸಂಸ್ಕೃತಕಾಮಧೇನುಂ ವಂದೇ ತಮ್ಯಮಿನಾಂ ಧುರಂಧರಮಹಂ ಮಾನಾಂಧಕಾರದ್ರುಹಾ ಪಂಥಾನಂ ಪರಿಪಂಥಿನಾಂ ನಿದ್ರಿಶಾರುಂಧಾನಮಿಂಧಾನಯ ದತ್ತಂ ಯೇನ ದಯಾಸುತಾಂ ಗುನಿಧಿನಾ ಪೀತ್ವಾ ವಿಶುದ್ಧಂ ಪಯಃ ಕಾಲೇನ ಕರಿಶೈಲಕೃಷ್ಣಜಲದಃ ಕಾಂಕ್ಷಾದಿಕಂ ವರ್ಷತಿ ವಿಶ್ವಾಸ ವಿಷ್ಣುಪದ ಭಕ್ತಿ ವಿರಕ್ತಿ ಶೂನ್ಯಂ ವಿಭ್ರಷ್ಟಕೃತ್ಯಮಪಿ ಮಾಂ ವಿಷಯೇಷು ಸಕ್ತಂ ವಿದ್ವತ್ಸಭಾನುಗತಿ ಯೋಗ್ಯಮಿಹಾದಧಾನೋ ವೇದಾಂತ ಸೂರಿಚರಣೋ ಶರಣಂ ಪ್ರಪದ್ಯೆ ಪೂಜಂತಂ ರಾಮ ರಾಮೇತಿ ಮಧುರಂ ಮಧುರಾಕ್ಷರಂ ಆರುಹ್ಯ ಕವಿತಾ ಶಾಖಾಂ ವಂದೇ ವಾಲ್ಮೀಕಿ ಗೋಗಿಲಂ ವಾಲ್ಮೀಕೇರ್ಮುನಿಸಿಂಹಸ್ಯ ಕವಿತಾವನಚಾರಿಣಃ ಶೃಣ್ವನ್ ರಾಮಕಥಾನಾದಂ ಕೋನಯಾತಿ ಪರಾಂ ಗತಿಂ ಯಃ ಪಿಬನ್ ಸತತಂ ರಾಮಚರಿತಾಮೃತಸಾಗರಂ ಅತೃಪ್ತಸ್ತಂ ಮುನಿಂ ವಂದೇ ಪ್ರಾಚೇದ ಸಮಕಲ್ಮಷಂ ಗೋಷ್ಪದೀಕೃತ ವಾರಾಶಿಂ ಮಶಕೀಕೃತರಾಕ್ಷಸಂ ರಾಮಾಯಣ ಮಹಾಮಾಲಾ ರತ್ನಂ ವಂದೇ ನೀಲಾತ್ಮಜಂ ಅಂಜನಾನಂದನಂ ವೀರಂ ಜಾನಕೀ ಶೋಕನಾಶನಂ ಕಪೀಶಮಕ್ಷಹಂತಾರಂ ವಂದೇ ಲಂಕಾಭಯಂಕರಂ ಮನೋಜವಂ ಮಾರುತುಲ್ಯವೇಗಂ ಜಿತೇಂದ್ರಿಯಂ ಬುದ್ಧಿಮತಾಂ ವರಿಷ್ಠಂ ವಾತಾತ್ಮಜಂ ವಾನರಯೂಥಮುಖ್ಯಂ ಶ್ರೀರಾಮದೂತಂ ಶಿರಸಾ ನಮಾಮಿ ಉಲ್ಲಂಘ್ಯ ಸಿಂಧೋ ಸಲಿಲಂ ಸಲೀಲಂ ಯಶೋಕಮನ್ಯಂ ಜನಕಾತ್ಮಜಾಯಾಃ ಆದಾಯ ತೇನೈವ ದದಾಹಲಂಕಾಂ ನಮಾಮಿ ತಂ ಪ್ರಾಂಜಲಿರಾಂಚನೇಯಂ ಆಂಜನೇಯಮಧಿಪಾಟಲಾನನಂ ಕಾಂಚನಾದ್ರಿಗಮನೀಯ ವಿಗ್ರಹಂ ಪಾರಿಜಾತದರುಮೂಲವಾಸಿನಂ ಭಾವಯಾಮಿ ಪವಮಾನನಂದನಂ ಯತ್ರ ಯತ್ರ ರಘುನಾಥಕೀರ್ತನಂ ತತ್ರ ತತ್ರ ಕೃತಮಸ್ತಕಾಂಜಲಿಂ ಭಾಷ್ಪವಾರಿ ಪರಿಪೂರ್ಣಲೋಚನಂ ಮಾರುತಿಂ ನಮದ ರಾಕ್ಷಸಾಂತಕಂ ವೇದವೇದ್ಯೇ ಪರೇ ಪುಂಸಿ ಜಾತೇ ದಶರಥಾತ್ಮಜೇ ವೇದ ಪ್ರಾಚೇದಸಾ ದಾಸೀತ್ ಸಾಕ್ಷಾತ್ ರಾಮಾಯಣಾತ್ಮನ ಜಯತ್ಯಾಶ್ರಿತ ಸಂತ್ರಾಸದ್ಧಾಂತ ವಿಧ್ವಂಸನೋದಯ ಪ್ರಭಾವಾನ್ ಸೀತಯಾ ದೇವ್ಯಾ ಪರಮವ್ಯೋಮ ಭಾಸ್ಕರ ತುಯರಮೇತರು ತುಂಬಯಿನ್ಬ ವಿನೆಗಳಾಯವಯಲ್ಲನಾಯುವಿರ ನಿಂದ್ರದೋರು ಸೋದಿಯಾಯು ಉಳಹೇಳು ಮುಂಡು ಮಂಡಾನ್ ತನ್ನೈ ಅಯರವಾಂಗು ನಮಂತಮರ್ಕರು ನೆಂಜಿನೈ ಅಚ್ಚುದಂತನ್ನೈ ದಯರದರ್ಕು ಮಹಂತನ್ನಯಂಡಿ ಮಟ್ಟಿಲೇನ್ ಗಂಜಮಾಹವೇ ಸೋಗಂ ತವಿರ್ಕುಂ ಸುರುದಿ ಪುರುಳಂಡು ಸೊಲ್ಲುಗಿಂಡೋಂ ನಾಹಂತನಕ್ಕು ಮಿರಾಕ್ಕದರ್ಕುಂ ನಮಕ್ಕುಂ ಶರಣಾಂ ಆಕಂಡಲನ್ ಮಹನಾಗಿಯ ಆವಲಿ ಪೇರಿಯವೋರ್ ಕಾಗಂ ಬಿಳೈತ್ತಿಡ ಕನ್ನಡಿ ವೇಸೀದ ಕಾಕುತ್ತನೇ ಕುಶಲವಾಳ್ ನೇತಿಕಿ ಅಯೋಧ್ಯಾಕಾಂಡಂ ಪಾದುಕಾ ಪಟ್ಟಾಭಿಷೇಕ ಪರ್ಯಂತಂ ನೇತಿಕಿ ಗಾನಂ ಬನ್ನಾಳ್ ಇನ್ನಿಕಿ ಆರಣ್ಯಕಾಂಡಂ ಆರಂಭಿಕ್ಕರ್ಗು ಆರಣ್ಯಕಾಂಡತ್ತಿಲ இந்த காண்டத்தில் தான் பெருமாள் சீதையை இழந்து தவிக்க போகிறார். ராமன் சாட்சாத் பரபிரம்மம் அப்படிங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் இல்லை. அப்போது சில பேருக்கு ஒரு கேள்வி வரும், பரபிரம்மத்துக்கு சோகம் உண்டா? பரபிரம்மத்துக்கு ஆனந்த ஸ்வரூபமாச்சே பரபிரம்மம், ஞான ஆனந்தமயம் தேவம் சொல்கிறோமே, ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பட்டிகா கிருத்தம்னு சொல்கிறச்சே ஆனந்தமயம்னு சொன்னோமே, ஆனந்தம் அப்படின்னா எப்படின்னா எப்போ பாரு சந்தோஷமாகவே இருக்கிறது தான் ஆனந்த ஸ்வரூபம். அது வேதம் சொல்கிறச்சே ஆனந்தோ பிரம்மே திவ்யஜானாத் அப்படின்னு உபனிஷத்தில் சொல்லித்து வேதம் பகவானுக்கு ஆனந்த ஸ்வரூபன் பகவான் அப்படின்னு. அதுவும் அது மட்டும் இல்லாமல் இந்த ராமாயணத்தில் நாம் பார்க்கக்கூடிய ராமன்றவன் பரபிரம்மம் ஸ்ரீமன் நாராயணன்னு சொல்லியிருக்கு. அதை வால்மீகி பல இடத்துல சொல்கிறார்.
எப்படி அப்படின்னா, பாலகாண்டத்தில் பகவான் தான் வந்து ராமனை அவதாரம் பண்ண போகிறாருன்றத அனுபவித்தோம். பாலகாண்டத்திலேயே விஸ்வாமித்ரர் அகம்வேத்மி மகாத்மானம் ராமம் சத்யபராக்கிரமம்னு சொன்னார். அதுக்கப்புறம் பரசுராமர் ராமன்கிட்ட வந்து நீர்தான் மதுசூதனன் ஹயக்ரீவன், ஹயக்ரீவ அவதாரம் பண்ணவர் நீர்தான் பரபிரம்மம், அக்ஷயம் மது அவதாரம் ஜானாமித்வாம் சுரோத்தமம் அப்படின்னு பரசுராமர் சொல்கிறார். அதுக்கடுத்தது அயோத்தியா காண்டத்தில் ஜக்ஞே விஷ்ணு சனாதனஹா வால்மீகியே சொல்கிறார், விஷ்ணு தான் அவதாரம் பண்ணியிருக்கார் ராமனா அப்படின்னு அயோத்தியா காண்டத்தில் சொல்கிறார். அரண்ய காண்டத்தில் ஜடாயுவை வைகுந்தத்தேற்றி, வைகுந்தத்துக்கு மீதி பேரெல்லாம் அனுப்ப முடியாது, நம்மாத்துக்கு நம்ம தான் சாவியை திறந்து வந்திருக்க கெஸ்ட்டை அனுப்ப முடியுமே தவிர நம்மாத்துக்கு பகதாத்துக்காரெல்லாம் வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. அந்த மாதிரி ஸ்ரீவைகுண்டம்ன்றது பெருமாள் நாராயணனுடைய லோகம், அந்த லோகத்துக்கு ஒருத்தர் அனுப்புகிறார் அப்படின்னா சாட்சாத் நாராயணனாக இருந்தால் தான் அப்படி அனுப்ப முடியும். இன்றைக்கி ஜடாயுவை வைகுந்தத்துக்கு ஏற்ற போகிறார் பெருமாள். கிஷ்கிந்தா காண்டத்தில் பகவான் நாராயணன்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஹனுமான் புரிஞ்சின்றார் இவர் சாட்சாத் லோகநாதா புராபூத்வா சுக்ரீவம் நாதமிச்சதிங்கிற இடத்துல இவர் லோகநாதன் அப்படின்றார். அது மட்டும் இல்லை, தார யாருன்னா வாலியோட மனைவி, அவ சொல்கிறா துவம் அப்பிரமேயஸ்ச துராசதஸ்ச ஜிதேந்திரியஸ்ச உத்தம தார்மிகஸ்டன்னு, துவம் அப்பிரமேயஸ்ச அப்படிங்கிறா. நீர் அப்புறமே என்னன்னு அர்த்தம்னா, இந்த ராமாயண உபன்யாசத்தை கேட்டதுனால உம்மை புரிஞ்சின்ற முடியாது, உம்மோட லெவலே வேற. ராமாயணம் மட்டும் இல்லை, வேதமே கை விரிக்கிறது. அப்ராப்யமனசா சஹா அப்படின்னு சொல்லி வேதத்தினாலேயே பகவானோட குணங்களை சொல்ல முடியல, ஏன்னா அவ்வளோ இருக்கும் பகவானை இதுக்குள்ளன்னு அடக்கிட முடியாது, அந்த மாதிரி பரவி இருக்கிற ஒரு பெருமாள். சரி, கிஷ்கிந்தா காண்டம் முடிஞ்சது. சுந்தரகாண்டத்திலே ராவணன்கிட்டயே போய் ஒரு ராமாயண உபன்யாசம் பண்ணுறார் ஆஞ்சநேயர் திருவடி. என்ன அப்படின்னா, ஒன்னால் லோகத்தை சிருஷ்டி பண்ண முடியும், ஆனால் எங்கள் ராமன்னால் சிருஷ்டி பண்ண உலகத்தை சம்ஹாரம் பண்ணிட்டு திருப்பி அதே மாதிரி இருக்கிறது இருக்கிறபடி சிருஷ்டி பண்ண முடியும். புனரேவோ ததா சிருஷ்டும் சக்தோ ராமோ மகாயசாகான்னு சுந்தரகாண்டத்தில் அவர் நாராயணன்றத ஆஞ்சநேயர் சொல்கிறார் ராவணன்கிட்ட. யுத்தகாண்டத்தில் ராமன் விஷ்ணும் மன்யாமகே ராமன் மானுஷம் தேகமாஸ்திதம்னு ராவணன்ட்ட இருக்கிற மினிஸ்டர்ஸ் எல்லாம் சொல்கிறா, ராவணனே சொல்கிறான், எஸ்ய விக்ரமம் ஆசாத்திய ராட்சசாக நிதனங்கதாக தம்மன்யே ராகவம் வீரம் நாராயணம் அனாமயம் அப்படின்னு. இப்போ ஏற்பட்ட வீரத்தை பார்த்தா விஷ்ணு தான் இவன், நாராயணன் தான் வந்திருக்கான்னு ராவணனே சொல்கிறான். ராவணன் செத்து போனதுக்கப்புறம் ராவனுடைய ஒய்ஃப் மந்தோதரி, அவனை மண்டோதரிங்கிறா, அவ பேர் மந்தோதரி. மந்தோதரின்னா உதரம்னா வயிறு, மந்தமாக இருக்குமா, ஒல்லியாக இருக்குமா, நம்மளை மாதிரி பெருசாக தொப்பகிப்பையெல்லாம் இல்லாமல் இந்த உதரம் அமுங்கி உள்ளே இருக்குமா, அதனால் அவளுக்கு மந்தோதரின்னு பேர். அவ வந்து சொல்கிறா, தமச பரமோ தாதா சங்கச்சக்கர கதாதரஹா, சங்கச்சக்கரம் வச்சுட்டுருக்கிற நாராயணன் நீர் அப்படின்னு சொல்கிறார். கடைசி பட்டாபிஷேகத்தில் சாட்சாத்து நாராயணா அப்படின்னு சொல்லி வால்மீகியே முடிக்கிறார். அதுலேருந்து இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, வந்திருக்கிற ராமன்றவர் சாட்சாத் நாராயணன் அப்படின்னு. அப்போ அந்த நாராயணனுக்கு வேதத்தில் என்ன லட்சணம் சொல்லியிருக்கு, அவனுக்கு சோகமே கிடையாது, ஆனந்த ஸ்வரூபம் தான் நாராயணன்னு சொல்லியிருக்கா. ஆனால் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ராமன் ஒவ்வொன்று அழ போகிறார் கொண்டாட்டியை பறி கொடுத்துட்டு. அப்போ இது எப்படி நாராயணனுக்கு சோகம் கிடையாது, சோகம் வந்தது இந்த ராமாயணத்தில் ராமன் ராமனை வந்து நாராயணன் சொல்கிறீங்கோ, சோகம் இருக்கும்னு சொல்கிறீங்கோ, ஒன்றும் புரியலையே அப்படின்னா கொஞ்சம் சூக்மமான விஷயம். ராமன் எதுக்கு அவதாரம் பண்ணியிருக்கார் அப்படின்னா, மனுஷியனாக இருந்துட்டு மனுஷியனுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களெல்லாம் அனுபவித்து, அப்படி கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் தர்மத்திலேருந்து விலகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு காண்பிக்கிறதுக்காக. அதனால தான் துயரில் மலியும் மனுஷன் பிறவியில் தோன்றி, மனுஷ்ய பிறவியில் தோன்றி கண்காண வந்து துயரங்கள் செய்து, துயரங்கள் செய்துன்னா அடுத்த வாழ் கஷ்டப்படுத்தலை பெருமாள், தன்னை தானே கஷ்டப்படுத்தின்றார். கஷ்டப்படுத்திண்டு தன் தெய்வ நிலை உலகில் புக வைக்கும் அம்மான், அப்படி இருந்தாலும் தான் தெய்வம் அப்படிங்கிறத காமிச்சார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மனுஷியாளுக்கு இவ்வளோ கஷ்டம் வரும், ராமன் கஷ்டப்பட்டதோடவா நம்மெல்லாம் கஷ்டப்படுறோம், ஆனால் நம்மளால் தர்மத்தில் இருக்க முடியல,
பகவான் மனுஷனாக இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தர்மத்திலே இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறதுக்காக தான் இந்த ராமாவதாரம். இப்போ மேலே சீதையை பறி கொடுத்துட்டு தவிக்க போகிறது அப்படிங்கிறது. மேலே கதா விஷயத்துக்கு போவோம். நம்ம அரண்யகாண்டம், பரதனுக்கு பாதுகாப்பட்ட பரதனுக்கு பாதுகமும் அரசமீந்து பாதுகையும் ராஜ்யத்தையும் கொடுத்துட்டு பகவான் நாம் சித்திரக்கூட்டத்திலே இருக்க வேண்டாம், சித்திரக்கூட்டத்தில் இருந்தால் ஒரே பரதனுடைய ஸ்மரணையாகவே இருக்குது, ஆனால் நம்ம வேறு இடத்துக்கு போவோம்னு சொல்லி டென்ஸ் ஃபாரஸ்ட், இப்போ இருந்ததே டென்ஸ் ஃபாரஸ்ட், அதை விட மோஸ்ட் டென்ஸ் ஃபாரஸ்ட் அப்படின்னு ஒரு இடம் தண்டகாரண்யம்னு பேர். அந்த தண்டகாரண்யம்ன்ற காட்டுக்குள்ளே நுழையிற பிரவிஷ்யத் மகாரண்யம் தண்டகாரண்யம் ஆத்மவான் ததரிச ராமோ துர்தர்ஷஹ தாபசாஸ்ரம மண்டலம். பிரவிஷ்ய நுழைந்தார் எங்க அப்படின்னா மகாரண்யம். மகாரண்யம்னா பெரிய காடு, டென்ஸ் காடு, அடர்த்தியான காடு. தண்டகாரண்யம், தண்டகாரண்யம்னு அந்த காட்டுக்கு பேர். யார் நுழைஞ்சா அப்படிங்கிறார் வால்மீகி? ஆத்மவானு அப்படிங்கிறார். ஆத்மவான்னா என்ன அர்த்தம்னா பல அர்த்தம் இருக்கு. ஞானவான்னு ஒரு அர்த்தம், ஞானமுடையவன் அப்படின்னு. இன்னொரு அர்த்தம் தன்னைத்தானே புரிஞ்சின்றவன் அப்படி. தன்னைத்தானே புரிஞ்சின்றவா தான் காட்டுக்கெல்லாம் போய் வாசம் பண்ண முடியுமா? நம்மளால் இது முடியும் இது முடியாது, நம்மளால் ரெண்டு வேளை காஃபி இல்லாமல் அந்த ஊரில் இருக்க முடியுமான்னு யோசிச்சுட்டு நம்ம ஒரு ஒரு ஊருக்கு போகிறோமோ இல்லையோ அந்த மாதிரி காட்டில் போய் நம்மளால் இருக்க முடியும்னு நினச்சிட்டு இருக்கிறவாளால் தான் அங்கே போய் இருக்க முடியும். அந்த மாதிரி ஆத்மவான் ததரிச ராமோ துர்தர்ஷா ராம ராமன் அங்கே சில பேரை பார்த்தாலாம். யாரன்னா தபஸ் பண்ணிட்டு இருக்கிறவாளோட கும்பல்லாம் நிறைய இருக்கான் அங்கே, ரிஷிகள் முனிவர்கள்லாம் அங்கே இருக்காளாம். அவளெல்லாம் பார்த்தா அந்த தேசிகன் சொல்றச்சே தண்டகா தபோவன ஜங்கம பாரிஜாதா. ரகுவீர கத்தியத்தில் சொல்ற தண்டகா தண்டகாவனம்னு தபஸ் பண்ணிட்டு இருந்தா நிறைய பேர் அங்க. இவர் ரிஷிகள்லாம் என்ன பண்ணுவான்னா பெருமாளை நினைச்சுன்னு கண்ணை மூடிட்டே உட்காந்துட்டு இருப்பா, பெருமாளை தியானம் பண்ணி பெருமாளே ஒரு நாள் வந்து அனுகிரகம் பண்ணிட்டு போவார் அதாவது மனசுலயோ இல்லை எதிர்க்க வந்து. ஆனால் ராமன் என்ன பண்ணாருன்னா இவாள்லாம் தபஸ் பண்ணிட்டு இருக்கிற இடத்துக்கு தானே தேடி போய் இவாளுக்கு அனுகிரகம் பண்ணாரா ராமாவதாரத்தில். ஜங்கம பாரிஜாத, பாரிஜாத விருட்சம்ன்றது கேட்டதெல்லாம் கொடுக்கும். ஆனால் ராமன் எப்படின்னா ஜங்கம பாரிஜாத்தனம், நடந்து போய் பாரிஜாத்தன்றது ஒரே இடத்துல இருக்கும், அது எங்கேயும் நகராது. ஆனால் ராமன் என்கிற பாரிஜாத்தம் எல்லா இடத்துக்கும் போய் அனுகிரகம் பண்ணித்தே அப்படின்னு சொல்லி தேசிகன் வர்ணிக்கிறார். அங்கே ராமன் காட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ரிஷிகள்லாம் வந்து ராமனை நமஸ்காரம் பண்ணால், இந்த நமஸ்காரம் ரிஷிகள் பண்ணுறதுங்கிறது ராமன் கிட்ட மட்டும்தான் நடக்கும், வேறு யார்கிட்டையும் நடக்காது. ஏன்னா எப்பேற்பட்ட ராஜா கொம்பாதி கொம்பனே வந்தாலும் இந்த ரிஷிகள்கிட்டலாம் வந்தார்னா வெயிட் பண்ண அவர் தியானத்தில் இருக்கார், அவரே பேச மாட்டார். முதல்ல அவரோட சிஷ்யன் சின்ன பையன் வேணாவது ஒருத்தன் இருப்பான் அசிஸ்டண்ட்டு, அவன் வந்து என்ன பண்ணுவான், வெயிட் பண்ண எங்கள் சுவாமி ஆச்சாரியன் இப்போது தபஸ் பண்ணிட்டு இருக்கார் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி சொல்லியிருக்கார். எப்பேற்பட்ட தசரதனே வந்தாலும் அதே கதி தான். ஆனால் ராமன்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு கை கூப்பி நிற்கிறா அப்படிங்கிறப்பவே ராமன் யாருன்னு நம்மளாம் தெரிஞ்சுக்கணும். அப்பனை மாதிரி கிடையாது ராமன், வேற ஒன்று அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ராமம் பிராஞ்சலையோ புருவன் அப்படிங்கிறான். அந்த ரிஷிகள்லாம் வந்து நமஸ்காரம் பண்ணது மட்டும் இல்லாமல் கையை தலைமையில வச்சுட்டு பேச ஆரம்பிச்சாலாம் ராமன் கிட்ட. அது அந்த ராமன் அழகாய் ரிஷிகள்லாம் எப்படி வர்ணிச்சா அப்படின்னா எதை கண்டும் மயங்காத ரிஷிகள் ராமனுடைய திருமேனியை பார்த்து மயங்கினா அப்படின்னா ராமனுடைய திருமேனி எப்படி இருக்குன்னா தின்னு இருக்குமா, அழகா இருக்குமா, ரொம்ப தொடக்கு புழக்குலாம் இல்லாமல் அழகா எது எது எப்படி இருக்கணுமோ அப்படி எப்படி இருக்குமா ராமனுக்கு. ரூபசம்ஹனம் லக்ஷ்மீம் சௌகுமாரியம் சுவேஷதாம் ததுஷு விஸ்மிதாகாராஹ ராமஸ்ய வனவாசினஹா. ரூபசம்ஹனம் லக்ஷ்மீம், அழகான திருமேனி. அந்த திருமேனிக்கு அழகான வேஷத்தை போட்டுன்னு வந்திருக்காரான், மரவுரி எல்லாம் ஜட்டையெல்லாம் கட்டின்னு வந்திருக்காரு, அது அழகான வேஷமாக இருக்கான் ராமனுக்கு. அந்த அழகை எப்போ நாம் ஒன்று ஒரு விஷயம் அழகாக இருக்குன்னா எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம், இப்படி இருக்கே அப்படின்னு எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரிஷிகள்னா ததுஷு விஸ்மிதாகான்னு சொன்னாலே போகிறோம். நாகா அந்த அழகை ரசித்தான்னு சொல்கிறது இல்லாமல் விஸ்மித ஆகாராக அப்படின்னா அப்படின்னு நின்னாலும் ராமனை பார்த்துட்டு ராமஸ்யவனவாசினா. அந்த ரிஷிகள்னா ராமனோட அழகை அனுபவிச்சுட்டு வந்து சொன்னாலாம் கையை கூப்பிட்டு தேவயம் பவதாரக்ஷ்யாஹ பவத்விஷயவாசினஹ நகரஸ்தோ வனஸ்தோ வா தன்னோ ராஜா ஜனேஸ்வரஹ. நீங்கள் வந்து காட்டில் இப்போ வந்திருக்கேள் ராஜ்யத்தை விட்டுட்டு அப்படின்னு நாங்கள் உங்களை பார்க்க மாட்டோம் ராமன் கிட்ட வாழ்லாம் ரிஷிகள்லாம் சொல்கிறா. என்ன அப்படின்னா நகரமாக இருந்தாலும் வனமாக இருந்தாலும் நீங்கள் ராஜா ராஜா தான். சில பேருக்கு அப்படி எப்படின்னா ராஜ்யத்தை விட்டுட்டு அவள் வந்தாலும் அவள் ராஜாவே ராஜாவாகவே பார்ப்பா. அந்த மாதிரி ராமன்
நீங்கள் காட்டிலேருந்து நாட்டிலேருந்து காட்டுக்கு வந்துட்டோம்னு தப்பாக நினச்சிக்காதீங்கோ, நீங்கள் ராஜா இல்லைன்னு நீங்கள் வேணால் நினச்சிக்கலாம், நாங்கள் அப்படி நினச்சிக்க மாட்டோம். அது மட்டும் இல்லை, நீ உங்களால் ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள் நாங்கள்லாம் அப்படின்னு சொல்லி இவாள் சரணாகதி பண்ணுறா. கர்ப்பபூதாக தபோதனாக, வயிற்றில் இருக்கிற குழந்தை வந்து அம்மா கிட்ட கேட்குமா என்னை காப்பாற்று அப்படின்னு, அம்மாவா பார்த்து என்ன அந்த குழந்தைக்கு பண்ணணுமோ அந்த மாதிரி நாங்கள்லாம் சரணாகத்தாள், நீங்கள் என்ன பண்ணணுமோ எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி டைரெக்டாக கேட்கல. ராஜதாள் எங்களை துன்புறுத்துறா, காப்பாற்றுங்கோ அப்படின்னு கேட்கல. நீங்களா பார்த்து என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்கோ அப்படின்னு ராமன் கிட்ட பேசுகிறா. கடைசி அந்த சர்க்கம் முடியறச்சே எப்படி முடிக்கிறார் அப்படின்னா, தர்பயாமாசுகு ஈஸ்வரம் அப்படின்னு சொல்லி. ராமன் வந்து சாதாரணமாக நடப்பாரே தவிர வால்மீகி எப்போ பார் இவரை வந்து பெருமாள், இவர் பெருமாளே நடந்து வந்திருக்கார் அப்படின்லாம் சொல்ல மாட்டார். ஆனால் இவ கூட பழகிறவா இருக்காள் இல்லையா, அவள்லாம் காமிச்சு கொடுத்துருவா இவர் யார் அப்படின்னு. என்ன பண்ணான்னா, இந்த முனிகள்லாம் இப்படி கையை கொப்பின் பேசி முடித்ததுக்கப்புறம் ராமனுக்கு அர்க்கியபாத்தியங்கள்லாம் கொடுத்து அவள் ஆசிரமத்துக்கு கூட்டு பழங்கள்லாம் நிறைய கொடுக்குறாள். கொடுத்ததுக்கப்புறம் ராமன் எல்லா ஆசிரமத்துக்கும் சஞ்சாரம் பண்ணுறார். ஒரு முனிவர் ஆசிரமத்தில் 10 நாள் இருப்பார், இன்னொருத்தர் ஆசிரமத்தில் 1 வருஷம் இருப்பார், இன்னொருத்தர் ஆசிரமத்தில் 3 மாதம், இன்னொருத்தர் ஆசிரமத்தில் 3 நாள் அப்படின்னு ஒரு கணக்கு இல்லாமல் ஒவ்வொருத்தர் ஆசிரமத்துலேயும் இருக்கணும், அவளுடைய விருத்துவம்பலை நாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருந்தாராம். அப்படி இருந்துகிட்டே இருக்கிறச்சே ஒரு ராட்சசன் வீராதன்னு பேர், அந்த ராட்சசன் நல்ல ஜிஜாண்டிக்காக இருப்பானா, அந்த ராட்சசன் வந்தான். அவன் கையில் ஒரு சூலத்தை வச்சுட்டுருக்கானான். அந்த சூலம் எப்படி இருந்தது அப்படின்னா, நாமெல்லாம் இந்த அம்மன் கோயிலெல்லாம் சூலத்தில் எலுமிச்சம்பழம் குத்தி வைக்கிற மாதிரி அவனோட சூலத்தில் மானெல்லாம் குத்தி வச்சுருக்கானான். மான் ஒரு 10-15 மானை இந்த 2 சைடு சூலத்திலையும் குத்தி வச்சுருக்கானா, அதுக்கு மேலே முத்தாய்ப்பாக என்ன குத்தி வச்சுருக்கான்னா ஒரு பெரிய யானையோடைய தலையை வச்சு குத்தி வச்சுருக்கானா. கஜசஜ சிரோ மகத் அப்படின்னு சொல்லி வால்மீகி சொல்ல, பெரிய யானையோடைய இந்த மானெலாம் கீழே விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக குத்தி வச்சுட்டுருக்கானான்னு தெரியல, பெரிய யானையோடைய தலையை குத்தி வச்சுட்டுருக்கானா. குத்தி வச்சுட்டு ராமன் முன்னாடி வந்து, ஏண்டா உங்களை பார்த்த ரிஷிகள் மாதிரி இருக்கீங்க காஸ்டியூமில், ரிஷிகள் மாதிரி இருந்து உங்களுக்கு எதுக்குடா பொண்ணு அப்படின்னு சொல்லி சீதையை கையால் தூக்கிட்டு ஓடுறானா. ஓடும்போதே இவாள்லாம் பின்னாடி ஓடி அம்பை எடுத்து விடுறா. விட்ட உடனே பார்த்தோம் இவா ரெண்டு பேர் நம்மளை அடிக்கிறான்னு சொல்லி சீதையை இறக்கி விட்டு இவா ராமலக்ஷ்மணால் தன்னோட தோளில் தூக்கிட்டு ஓடினானா. அப்போ ராமர் பார்த்தார், லக்ஷ்மணா இவனை அடி அப்படின்னு சொல்லலையாம், ஏன் அப்படின்னா நம்ம போகிற வழியில் தான்ப்பா இவன் போகிறான், கொஞ்ச நேரம் சவாரி ஓட்டலாம், நம்ம நடக்க வேண்டாம் திருப்பி அப்படின்னாரான். ஆனால் திருப்பி கையோட சீதையை பார்த்துட்டா சீதை அழுதுண்டே வராளாம் பின்னாடி. ஐயோ என்ன இது அப்படின்னு தெரியாமல் ஒரு ராட்சசன் வந்து தூக்கின்னு போகிறானே அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்தாரா ராமன். சரிப்பா டைம் ஆகிடுது, கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டோம், இவன் நம்மளை கூட்டின்னு வந்துட்டான், இவன் கையை வெட்டு அப்படின்னாராம். இவன் கையெல்லாம் வெட்டி காலெல்லாம் வெட்டி இவனை கீழே வீழ்த்தினானாம். அப்போ அவனே சொன்னானா, எனக்கு பிரம்மாவோட சாபத்தினால நான் ராட்சசனாக ஆயிருக்கேன், இப்போது என் கையை யார் வெட்டுவாளோ அவள் தான் ராமலக்ஷ்மணான்னு பிரம்மா என்கிட்ட சொன்னார், நீங்கள் தான் அந்த ராமலக்ஷ்மணான்னு எனக்கு தெரிஞ்சு போட்டு எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கோ அப்படின்னு கேட்டானான். என்ன ஹெல்ப் அப்படின்னொன்னே, என்னை அப்படியே புதைச்சிடுங்கோ, புதைச்சிட்டேன்னா எனக்கு இன்னொரு என்னோட பழைய தேகமே கிடச்சிடும், பழைய உடம்பு எனக்கு கிடச்சிடும், அதனால் என்னை புதைச்சிடுங்கோன்னு சொன்னோன்னே லக்ஷ்மணர் பார்த்தார், பெரிய லக்ஷ்மணா நீ பெரிய ஒரு இடம் பண்ணுப்பா இவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் ராட்சசன் இல்லையோ இவன் திடீர்னு ஏந்துகேந்து வந்துட்டான்றதுக்காக பெருமாள் இவனோட கழுத்தில் காலை வச்சுட்டே நிற்கிறாரான். இவன் படுத்துட்டு இருக்கான், கடைசி காலத்தில் அந்த மாதிரி கிடைக்குமா யாருக்கானே, அவனுக்கு கிடச்சிருக்கு அந்த ராட்சசனுக்கு. அப்படி கழுத்தில் அவன் படுத்துட்டு இருக்கிறச்சே இவன் கழுத்தில் பெருமாள் காலை வச்சுன்னு நின்றாரான். அவன் பெருசாக ஒரு இடம் பண்ணதுக்கப்புறம் அப்படி உருட்டி விட்டாளா, உருட்டி விட்டு மண்ணை போட்டவுடனே அப்போது ஆஹா ரொம்ப சந்தோஷம் ஆஹான்னு கத்திகிட்டே இருந்தானா அவன். அது புது தேகம் கிடச்சது, தேகம் கிடச்சவுடனே ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லி ராமன் லக்ஷ்மணனை பார்த்து சொல்லிவிட்டு அவன் கிளம்பிட்டான். அது தேசிகன் சொல்கிறது விராத ஹரின சார்தூலா அப்படிங்கிற விராதன் என்கிற மானுக்கு புலி மாதிரி இருந்தவர் ராமன் அப்படின்னு சொல்லி அனுபவிக்கிறார். அப்புறம் புதைச்சிட்டு வா கிளம்பினா, அதுக்கப்புறம் சரபங்கர் அப்படிங்கிற ஒரு ஆசிரமம், அது அவர் ஒரு ரிஷி. அந்த ஆசிரமத்துக்கு போகிறச்சேவே வானத்துலேருந்து இந்திரன் வரதை பார்த்துட்டு ராமன் சொல்கிறார், இந்திரனாக இருக்கும் இது அப்படின்னு சொல்லி. அவரையே அந்த இந்திரன் வந்து சரபங்கர் ஆசிரமத்துக்கு வரான். எதுக்கு வரான்னா அவரோட டைம் முடிஞ்சிடுது, முடிஞ்சிடுதுன்னா அவனை மேலே ஐஷன் போகிறதுக்காக இந்திரன் வரான். ஆனால் வந்த இந்திரனை அந்த சரபங்கர்ன ரிஷி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா அப்படிங்கிறாரான். ஏன் அப்படின்னா கொஞ்சம் தூரத்தில் கொஞ்ச நேரத்தில் ராமன் இங்கே நம்ம மாத்துக்கு வரப்போகிறார், அவரை விட்டுட்டு நான் உங்க கூட வருதுங்கிறது நல்லா இருக்காது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண நம்மளாம் அப்படி இருக்க முடியுமாண்ணே, நம்மளை வந்து தரத்தரம் இழுத்துன்னு போவா மேலேருந்து வரச்சே. ஆனால் சரபங்கருக்கு அவ்வளோ பிரபாவம், அவர் அதை தாண்டி வர வர ராமர் ராமருக்காக இது வேணால் நடக்கும்ங்கிறத காமிக்கிறான். வந்த உடனே ராமன் வர சரபங்கரோட ஆசிரமத்துக்கு
வந்து சரவங்கர் ராமன் முன்னாடியே தன்னோட தேகத்தை பகவன் நாமாவை சொல்லி பஸ்மமாக்கின்றாராம். அவர் பகவான்கிட்ட போய் சேர்ந்தார். அதுக்கப்புறம் ராமன் அப்படி சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருக்கிறச்சே இன்னொரு கேங்கு யார் அப்படின்னா ரிஷிகள் தான். ராமன் முன்னாடி நடந்து போயிட்டே இருக்கிறச்சே பின்னாடியே வந்தாலும் வந்து நாதா அப்படின்னு கூட்டாளாம். நாதாவா என்னை வந்து நாதான்னு கூப்பிடுறதுக்கு ஒரே ஒருத்தி தான் இந்த அவதாரத்தில் சீதை மட்டும்தான் நாதனே அப்படின்னு கூப்பிடுறதுக்கு. யார் இப்படி கூப்பிட்றா அப்படின்னு தெரியும் பார்த்தா நிறைய ரிஷிகள்லாம் நின்றுட்டு இருக்காளாம். நின்றுட்டு என்ன சொன்னானா அர்த்தித்வாம் நாதவக்ஷியாமஹா தச்சனஹா க்ஷந்து மருகசி அப்படிங்கிறாளா. நாங்கள் இப்போ ஒன்று பிரார்த்திக்க போகிறோம், அதை எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும், நாங்கள் எதாவது தப்பாக பேசினா மன்னிச்சுக்கோங்கோ அப்படிங்கிறாளாம். இல்லை இல்லை நீங்கள்லாம் என்னன்னு எனக்கு ஆக்ஞை பண்ணணும், நீங்கள் போய் இப்படி க்ஷமிச்சுக்கோங்கலாம் சொல்லக்கூடாது, மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லக்கூடாது, எங்களுக்கு எனக்கு என்ன ஆணை இடுங்கோ அப்படின்னோடனே ராமன்கிட்ட ஒன்று காமிக்கிறாள், காமிச்சு பேசினாலாம். என்னத்தை அப்படின்னா இங்கே பாருங்கோ ராமா, இங்கே பாரு ராமா அப்படின்னாலாம். என்ன ஏதோ அன்னக்கூட உற்சவத்துக்கு சாதம் அடுக்கி வச்சுருந்தா எப்படி வெள்ளை வெளியே இருக்குமோ அந்த மாதிரி வெள்ளையாக ஒரு மலை இருந்துதான். என்ன இது மலை அப்படின்னோடனே ஏகி பஷ்ய சரீனானி ரிஷீனாம் பாவிதாத்மனாம், இதெல்லாம் ரிஷிகளோட எழுப்பு கூடு மலைப்பா இது, ஹாலோ கேஸ்ட் அப்படிங்கிறாளே அதுதான். என்ன பண்ணுவான்னா இந்த ராட்சதாலாம் இந்த தபஸ் பண்ணிட்டு இருக்க ரிஷியை வந்து பார்ப்பாளாம், பார்த்துட்டு இவன் தபஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படியே முழுங்கிடுவாளாம் அந்த ரிஷியை. முழுங்கிட்டு இந்த எலும்பை மாத்திரம் அப்படி துப்பிட்டு போவாளாம். அப்படி துப்பி துப்பி ஒரு மலையே சேர்ந்துருக்கான் எலும்பு கூடு மலை இந்த ரிஷிகளோடது. இப்படிலாம் இவ ராட்சசாலாம் அட்டகாசம் பண்ணுறா, எங்களை தபஸே பண்ண விடுறது கிடையாதுங்க, ரொம்ப தொந்தரவு பண்ணுறா அப்படிங்கிறாளாம். அப்போ உடனே ராமன் என்ன பிரதிஜை பண்ணாரா, இனிமேல் இந்த தண்டகாரண்யத்தில் ஒரு ரிஷி செத்து போவார்ன்றது கிடையாது, எல்லா ராட்சசாலையும் ஒழிச்சு கட்டாமல் இந்த டெரரிஸ்ட்டுங்களெல்லாம் கொல்லாமல் டெரரிசம் அப்படிங்கிறத இல்லாமல் பண்ணிட்டு தான் நான் அயோத்தியாவுக்கு திரும்பி போவேன் அப்படின்னு சபதம் பண்ணாரா. சபதம் பண்ண உடனே ராமனோட வில்லில் இருந்த மணி டாங்குன்னு அடிச்சுதான். நம்ம ராமனுக்கு கூட இந்த வில்லில் மணி இருக்கும், அதனால்தான் ராமனுக்கு வில்லில் மணின்றது. அந்த மணி அடிச்சு தான் இனிமேல் நீங்கள் கவலையே படக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் எல்லாம் அவாவா ஆசிரமத்துக்கு போய் தபஸ் பண்ணுங்கோ, நான் பார்த்துக்கிறேன் இனிமேல்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்படி இவர் சொன்னது ரிஷிகளுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருந்ததோ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது தான் சீதைக்கு. ஏன் அப்படிங்கிறத பேச போகிறா சீதாராமன். இவா இவர் ரெண்டு பேர் எப்படி பேசிக்கிறாங்கிறத பார்த்துக்கணும். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா எப்படி இவா ரெண்டு பேர் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எப்படி பேசுகிறாரு, கூப்பிடுற சேவை அழகாக பேர் சொல்லி கூப்பிடாம அண்ணா என்னப்பா அப்படின்னு சொல்லி சில பேர் கூப்பிடுவா, சில பேர் பேர் சொல்லி கூப்பிடுவா, அது அவா அவளுக்கு அந்த மாதிரி அழகாக கூப்பிட்றாரு. எப்படி கூப்பிட்றா அப்படின்னா சத்யசந்த மகாபாக ஸ்ரீமன் லக்ஷ்மண பூர்வஜ த்வயி சத்யஞ்ச தர்மஸ்ச த்வயி சர்வம் பிரதிஷ்டிதம். சத்யசந்தான்னு கூப்பிடுறாளாம். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி தான் ரிஷிகளுக்கு சத்தியமாக ஒரு வாக்கு பிரதிஜை பண்ணி கொடுத்துருக்காரு, எல்லா ராட்சசாலையும் ஒழிப்பேன் அப்படின்னு. அதனால் சத்யசந்தன் நீங்கள், அது மட்டும் இல்லை மகாபாக பாக்யவான் அப்படின்னு கூப்பிட்றாளாம். ஸ்ரீமன் ஏன் அப்படின்னா நான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, அதனால் நீங்கள் தான் ஸ்ரீமன் லக்ஷ்மண பூர்வஜா, லக்ஷ்மணனுக்கு அண்ணாவாக இருக்கீங்கோ, உங்கள்கிட்ட சத்தியம் தர்மம் எல்லாமே நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறா. இப்போ ஏன் இதெல்லாம் இப்படி பூர்வ பீட்டிகையாக கொஞ்சம் ஐஸ் வைக்கிறா அப்படின்னா மேலே தோஷத்தை சொல்ல போகிறா. தோஷம் அப்படின்னா எப்படி சொல்லணும் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட ஒரு கெட்ட விஷயம் இருக்குது அப்படின்னா முதல்ல அவர்கிட்ட இருக்கிற நல்லதை சொல்லணும், அதுக்கப்புறம் நடுவில் இவ்வளோ நல்லது இருக்குது கொஞ்சம் இதை நீங்கள் மாற்றிருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நல்லதையே சொல்லி முடிக்கணும். அந்த மாதிரி சீதை பேசுகிறா. இதுக்கு எக்ஸாம்பிள் சொன்னால் புரியும். ஆற்றுல ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை ரிப்போர்ட் கார்டு எடுத்துன்னு வருது, எடுத்துன்னு வரச்சே என்ன இது 100 மார்க்குக்கு 70 மார்க்கு தான் வாங்கியிருக்கேன், சே 90 வாங்க மாட்டியா ஆ ஒன்று கத்தினா அடுத்த தடவை அந்த குழந்தை ரிப்போர்ட் கார்டே எடுத்துன்னு வராது, அதுவே சைன் போட்டுடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எப்படி சொல்லணும்னா நீ நன்னா படித்த பாய்த்தனாள், ஆனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாள் நன்னா படித்து எக்ஸாமில் நன்னா பண்ணனா 90 மார்க் வாங்கலாம்னு சொல்லணும். அந்த மாதிரி சீட்டை பேசுகிறேன். பேசுகிறச்சேவே நீங்கள் இவ்வளோ சத்தியம் தர்மம் எல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்குது, அது மட்டும் இல்லை மூணு விஷயம் லோகத்தில் ரொம்ப கெட்ட விஷயம் என்ன அப்படின்னா பொய் சொல்கிறதுங்கிறது, ராமன் கிட்ட பொய் அப்படிங்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லை பரதாராபிமர்சனம், இன்னொரு பிறர்மனை நோக்குதல் அப்படிங்கிறது ராமன் கிட்ட அது கிடையவே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும் தவ வசியேந்திரியத்துவம் ஜானாமி சுப தரிசனா, உங்களுடைய இந்திரிய வசியம் கண்ட்ரோல் நீங்கள் எவ்வளோ கண்ட்ரோலாக இருப்பேன்னு எனக்கு தெரியும். அதாவது ஒவ்வொரு ஹஸ்பண்டும் ஜிதேந்திரியன்றத ஒய்ஃப் சொல்லணும், அதை சீதை சொல்கிறேன் நீங்கள் எவ்வளோ கண்ட்ரோல்டாக இருப்பேன் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படிங்கிறா. மூணாவது விஷயம் என்னென்னா வினா வைரம் சரௌத்ரதாம்
தேவையில்லாம எதிரிகளை சம்பாதிச்சுக்க கூடாது கோபத்தினால அப்படின்னு சொல்லி. இந்த ரெண்டு மூணு விஷயத்துல ரெண்டு உங்கள்கிட்ட கண்டிப்பா கிடையாது, ஆனா இந்த மூணாவது விஷயம் மட்டும் இருக்குமோ? தேவையில்லாம இந்த ரிஷிகளுக்காக அவ என்னவோ பண்ணிட்டு போறா, நம்மள டைரக்டா ராட்சசாள் வந்து பிரச்சனை பண்ணல நம்ம கிட்ட, நீங்க ஏன் அவளெல்லாம் கொல்லுவேன்னு பிரதிஜை பண்ணீங்கோ, இது ஏன் இதை கொஞ்சம் மாத்திக்கலாமே அப்படின்னு சீதை பேசுறா. பேசிட்டு இன்னொன்னு சொன்னா, மாமனார் மாமியார் நம்மள என்ன சொல்லியிருக்கா, காட்டுல போய் தபஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்கா, நம்ம எதுக்கு இந்த தேவையில்லாத பொம்பெல்லாம் விலைக்கு வாங்கிக்கணும், நம்ம அதெல்லாம் பண்ண வேண்டாமே, மாமனார் மாமியாருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எப்ப பாரு அஹிம்சா பரமோ தர்மஹான்னு சொல்லியிருக்கு, நம்ம பாட்டுக்கு அஹிம்சை நான் வைலன்ஸ்லயே இருப்போமே, அது நல்ல அதுதானே நல்லது, அஹிம்சா பரமோ தர்மஹா, தர்மத்துல வசத்தியான தர்மம் அஹிம்சை தானே. ஆனால் நீங்க எதுக்கு ராட்சசாட்டா சண்டை போட்டுட்டு தேவையில்லாம நம்ம அந்த பொம்பெல்லாம் வாங்கிக்க வேண்டாமே அப்படின்னு கேட்கறா. சொல்லி முடிச்சுட்டு இந்த நடுவில் ஒரு கதை வேற சொல்கிறான். என்ன கதை அப்படின்னா, இந்திரன் ஒருத்தர் நிறைய தபஸ் பண்ணிகிட்டே இருந்தார். அவர் தபஸ் இந்திரனுக்கு தபஸ் பண்ணாலே பிடிக்காது, ஏன்னா அவன் ஸ்தானத்துக்கு வந்துட போறாள், நிறைய புண்ணியத்தை சம்பாதிச்சுட்டு இவன் மேலே போயிடுமேன்றதுக்காக அடுத்தவா தபஸ் பண்ணுறதுக்கு எடுப்பான். எப்படின்னா படிக்கிற பையன் இன்னொரு பையன் கொஞ்சம் படிச்சுட்டு வரான்றப்பவே வாடா நம்ம விளையாட போகலாம் அப்படின்னு கூட்டிட்டு போய் அவன் விளையாடிடுவான், அவன் கடைசியில் படிக்க மாட்டான், இவன் படிச்சிருப்பான், இவன் போய் எக்ஸாம்பிள் பாஸ் ஆகிடும், அது ஃபெயில் ஆகிடும். அந்த மாதிரி இவன் வந்து ஒருத்தர் தபஸ் பண்ணுறாரு, அதை போய் கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு தபஸ்வி வேஷம் போட்டுண்டு அந்த தபஸ் பண்ணுறவர்கிட்ட போய் ஒரு கத்தியை கொடுத்தானான். கத்தியை கொடுத்துட்டு கொஞ்ச நாள் பார்த்துக்கோங்கோ, நான் திருப்பி வரைச்சே ஒரு திவதேச யாத்திரையாக போகிறேன், அங்கே போய் பெருமாளை சேர்த்துட்டு திருப்பி வரைச்சே இந்த கத்தியை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னானான். சரி, இவர்கிட்ட அந்த கத்தியை நம்மள்கிட்ட அந்த இன்னொருத்தர் கொடுத்துருக்காரு, அந்த கத்தியை பத்திரமா வச்சுக்கணும்னு அப்பப்போ எடுத்து சாணம் பிடிச்சி வைப்பாரான் இந்த ரிஷி. அதுலேயே தபஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லாமல் சரி, நம்ம ஆசிரமத்து வாசலில் நிறைய புல்லாம் இருக்குது, நம்மளே அதை வெட்டுவோம் இதை வச்சுட்டு அப்படின்னு சொல்லி புல்லெல்லாம் வெட்டினாராம், தபஸ் குறைஞ்சிது. அதுக்கப்புறம் சரி, இதை வச்சுட்டு இந்த கொஞ்சம் சின்ன பாம்பு கிப்பெல்லாம் வருது, பாம்பெல்லாம் வெட்டுவோம்னு சொல்லி உயிரை கொல்றதுக்கு ஆரம்பித்தாராம். பாம்பு கொல்றது ஆரம்பித்து சிங்கம் புலியெல்லாம் கொல்ல ஆரம்பித்து அங்கே இருக்கிற மனுஷாலேயே கொல்ல ஆரம்பித்தாராம். ஏன் அப்படின்னா, ஆயுதத்தை எடுத்தவனுக்கு அதாவது கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால் சாகுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஏன் அப்படின்னா அந்த கத்தியை வச்சு நம்ம சும்மா இருக்க மாட்டான், எதையா பண்ணிகிட்டே இருக்க போய் ஒரு நூறு நாள் கொலையில் போய் முடியும் அந்த கத்தியை வச்சுட்டு. ஸோ அதுலேருந்து என்ன தெரியாது, அதனால தான் நான் கூட நினச்சேன், நீங்கள் காட்டுக்கு போன்னு அப்பா சொன்னச்சே லக்ஷ்மணரை போய் வில்லியும் அம்பியும் கொண்டு வாடான்னு சொன்னப்பவே எனக்கு பகீர்ந்து இருந்தது, என்னது காட்டுக்கு போய் நம்ம தியானம் தானே பண்ணணும், அது எதுக்கு விட்டுட்டு இதெல்லாம் எடுத்துன்னு வரீங்கன்னு நினச்சேன். அது பார்த்தீங்களா இப்போ சத்தியமாக போகிறது, இந்த வில்லு எடுத்தா திருப்பி பிரச்சனை தான் வரப்போகிறது நம்மளுக்கு, நம்ம அப்படிலாம் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு சீதை தன் நேரம் நடுவில் தோஷத்தை சொன்ன ஆரம்பிக்கிறச்சே எவ்வளோ ஐஸ் வச்சு ஆரம்பித்தா, நடுவில் தோஷத்தை சொல்லிட்டா, நம்மள்கிட்ட என்ன தப்பு நம்ம இதை பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டா, இது முடிக்கிறச்சே ஐஸ் வச்சே முடிக்கணும், நல்லதை சொல்லியே முடிக்கணும், ராமன் இருக்க நல்லதையே சொல்லி எப்படி சொல்கிறாங்கன்னா, ஸ்மாரேத்வான் சிக்ஷையே, உங்களுக்கு நான் ஒன்றும் புதுசாக சொல்லிட்டல, உங்களுக்கு தெரிஞ்சதை நான் ஞாபகப்படுத்தினேன் அப்படின்னு சொன்னான். சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்திரீ அப்படிங்கிறதுனால ஏதோ சபலத்தினால சொல்லிட்டேன், நீங்கள் உங்கள் தம்பிக்கிட்ட சேர்ந்து கூட பேசி எது நல்லதுன்னு யோசிச்சு தர்மம் சபத்தும் தவக சமர்த்தா, உங்களுக்கு போய் தர்மம் சொல்லிட முடியுமா யாராவதுலையாவது, நான் உங்களுக்கு வெறும ஞாபகம் தான் படுத்தினேன், விசாரிய புத்தியாத்து சகானுஜேன எத்ரோ எத்ரோச்சதே தற்குரு மாச்சிரேன, உங்கள் தம்பியோட கலந்து பழகி எது நல்லதுன்னு யோசிச்சுட்டு அதில் எது நல்லதோ அதை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டா சீதை. ராமன் திருப்பி பேசுறதே எப்படி சொன்னோம், உனக்கு என்னடி தெரியும் அசடு பேசாமர் அப்படின்லாம் சொல்லாமல் சீதை எந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி ராமன் கிட்ட பேசினாலோ அதே மாதிரி ராமன் சீதை கிட்ட பேசுகிற முதல்ல தர்மத்தை சொல்லி அதாவது ஐஸ் குணத்தை சொல்லி பேசணும், நல்லதை சொல்லி பேசணும், அதுக்கப்புறம் நடுவில் வந்து இல்லைம்மா நீ சொல்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்லி பேசணும், அதுக்கப்புறம் முடிக்கிறச்சே நீ நல்லது தான் சொன்ன அப்படின்னு பேசணும். அது எப்படி ராமன் பேசுகிறாருன்னு பார்ப்போம். ஹிதமுக்தம் துவயா தேவி ஸ்னிக்தயா சதசம் வசகா, நீ சொன்னதெல்லாம் ஹிதம்மா எனக்கு, எனக்கு நீ நல்லது தான் சொல்லியிருக்க, ரொம்ப சந்தோஷம், ஏன் நீ நல்லது சொன்னேன்னா நீ நல்ல குலத்தில் பிறந்திருக்க அதனால நீ நல்லது சொல்லியிருக்க, குலம் யபதிசந்தியாச்ச தர்மஜே ஜனகாத்மதே, உனக்கு தர்மம் தெரியுமா அதனால தான்ப்பா நீ அஹிம்சா பரமோ தர்மஹான்லாம் சொல்லியிருக்கேன், நல்லது தான் சொல்லியிருக்க, எனக்கு நல்லது சொல்கிறது உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் குணத்தை பேசிட்டார். இப்போ நடுவில் அவர் விஷயத்தை பேசணுமே, இருந்தாலும் இருந்தாலும்னு ஆரம்பிக்கிறார், நீ நல்லது தான் சொல்லியிருக்க ஆனால் அப்படின்னு எப்படி நமாத் மாமா உனக்கு கோல்டு நெக்லஸ் வாங்கி தரேன் ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணு ஒரு ரெண்டு மாதம் ஆட்டோன்னு வாழே அந்த மாதிரி ஆனா அப்படின்னு சொல்லி, கிந்து வக்ஷியாம்யஹம் தேவி துவயைவோக்தம் இதம் வச்சா, நீ சொல்லதெல்லாம் வாஸ்தவம் தான் ஆனால் இந்த அஹிம்சா பரமோ தர்மஹாங்கிறதெல்லாம் நம்மளுக்கு இல்லை, க்ஷத்ரியாளுக்கு இந்த தர்மம் இல்லை. ஏன் அப்படின்னா க்ஷத்ரியாளுக்கு என்ன தர்மம், எல்லாரையும் காப்பாற்றுறது தான் தர்மம். ஏன் அப்படின்னா ஒரு ஊர்னு ஒன்று இருந்ததுன்னா அதில் நாலு சாதுக்கள் இருப்பா,
சாதுக்கள் சாதுக்களாக இருக்கிறதுனாலே குண்டாக இருக்கிறவாள்லாம் குண்டர்கள் ரவுடிகள்லாம் அவளை போய் நோண்டுவான். ஏன் அப்படின்னா பொழுதுபோக்கு. இவன் எப்படி சும்மாவே இருக்கான், இவனை நோண்டுவோம், ஏன்னா இவன் அடித்தா திருப்பி அடிக்காத ஆசாமி, அதனால் இவனை போய் நோண்டுவோம்னு சொல்லி நோண்டுவான். அப்போது அந்த குண்டர்களுக்கும் குண்டர்களாக இருக்கிறவன் போலீஸ்காரன், போலீஸ்காரன்றவன் சத்திரியன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்து தர்மத்தை நிலைநாட்டணும், அதனால தான் க்ஷத்ரியாள்லாம் வில்லையே வச்சுட்டு இருக்கா. எதுக்கு அப்படின்னா, க்ஷத்ரியைஹி தார்யதே சாபஹ நார்த்த சப்தோ பவேதிதி. ஐயோன்னு நம்ம ராஜ்யத்தில் யாரும் கத்திடக்கூடாதுமா, என்னை காப்பாத்துங்கோன்னு சொல்லி யாரும் கட்டக்கூடாது, அதுக்காக தான் நாங்கள்லாம் வில்ல வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிற. அதுக்கு அது சொல்கிறச்சே, சஸ்திரேன ரட்சிதே ராஷ்ட்ரே சாஸ்திர சிந்தா பிரவர்த்ததே. நேத்திக்கே சொன்னேன், சியாச்சலில் எதுக்கு ராணுவ வீரர்கள்லாம் கண்ணை வச்சு நிற்கிறாங்க, நாம் இங்கே உட்காந்து நிம்மதியாக ராமாயணம் கேட்கறதுக்காக. அந்த மாதிரி ராமன் இந்த ரிஷிகள்லாம் தபஸ் பண்ணணும் ஒழுங்கா அப்படின்னா, இவாளை வந்து சாவடிக்கிற ராட்சசால நாம் சாவடிக்கணும், அது தப்பு கிடையாது. அஹிம்சா பரமோ தர்மஹா, யாருக்கு அந்த தர்மம் அப்படின்னா ரிஷிகளுக்கு. ரிஷிகள்லாம் வந்து வில் எடுத்துட்டு சண்டை போட்டாங்கன்னா நம்மளுக்கு என்ன வேலை அப்படிங்கிறார் ராமன். சொல்லிட்டு இந்த ரிஷிகளுக்கு நான் சத்தியம் கொடுத்துட்டேன், சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், ராட்சசாலெல்லாம் கொள்ளுவேன், உங்களோட தபஸை பாதுகாப்பேன்னு. அது மட்டும் இல்லாமல் நாமளாக வாலண்டியராக வந்து இந்த ரிஷிகளுக்கு ஹெல்ப் பண்ணணும்மா, நான் க்ஷத்ரியனாக இருக்கேன், நான் வந்து உங்களுக்கெல்லாம் அபயம் கொடுக்குறேன், நீங்கள்லாம் தபஸ் பண்ணுங்கோ தைரியமானு சொல்ல வேண்டி இருக்க, அந்த ரிஷிகள் வந்து என் சரண்யா சரணங்கதாக, அவா வந்து நம்மளை சேவித்து எங்களை காப்பாற்றுங்கன்னு கேட்குறா. அந்த மாதிரி நாம் வச்சிருக்கவே கூடாது முதல்ல. அதனால் என் பிராணனை விட்டாலும் சரி, என்னோட வசதியாக இருக்கிற உன்னை விட்டாலும் சரி, உனக்கும் வசதியாக இருக்கிற லக்ஷ்மணனோட பிராணனை விட்டாலும் சரி, இவாளுக்கு பண்ண பிரதிஜையிலேருந்து நான் பின்வாங்க மாட்டேன். அப்பியகம் ஜீவிதம் ஜஹ்யாம் துவாம்பா சீதே சலக்ஷ்மணம் நகு நது பிரதிஜாம் சம்ஸ்ருத்திய பிராமணேபியோ விசேஷத்தா. இவாளுக்கு பண்ண பிரதிஜையிலேருந்து நான் மீறுறதா இல்லைம்மா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டார். நீ நல்லது தாம்மா சொன்னேன், ஆனால் நம்மளோட தர்மம்ன்றது வேறு அப்படிங்கிறத சொல்லி முடிக்கிறார். சொல்லி முடித்த உடனே அகஸ்தியர் நடந்து போயிட்டே இருக்கா, அகஸ்திய ஆசிரமத்துக்கு போகிறா. அகஸ்தியர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, ராமனை அர்க்கபாத்தியங்கள்லாம் பூர்ண கும்பல்லாம் கொடுத்து வரவழைச்சார். வரவழைச்சிட்டு அகஸ்தியர் ஆற்றுலேயே ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு ஒரு ஸ்தானம் இருக்குமா, இந்திரனுக்கு ஒரு ஸ்தானம், வருணனுக்கு ஒரு ஸ்தானம், யமனுக்கு ஒரு ஸ்தானம் அப்படின்னு. வந்திருக்கவர் யாருன்னு தெரியும் அகஸ்தியருக்கு. அப்போ அவர் வந்து எங்கே நிப்பாட்டணும் அப்படின்னா, நாராயணனுக்கு எந்த ஸ்தானமோ அந்த ஸ்தானத்தில் நிப்பாட்டி வச்சு புருஷ சூக்தத்தினால அவருக்கு பூஜை பண்ணுறாராம். அது மட்டும் இல்லாமல் வைஷ்ணவாஸ்திரம் அபேத்திய கவசம் அக்ஷய தூணீரம்னு சில வெப்பன்ஸ் எல்லாம் கொடுக்குறாராம் ராமனுக்கு அகஸ்தியர். என்ன அப்படின்னா, அபேத்திய கவசம்னா அம்பு உள்ளப்பட்டதுன்னா உள்ளே போகாத மாதிரியான ஷீல்டு, அது மாதிரி ஒன்று கொடுக்குறார். அக்ஷய தூணீரம்னு பானம் எவ்வளோ எடுத்தாலும் வந்துகிட்டே இருக்கும், அன்லிமிட்டெட். அந்த அந்த அம்பு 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 தூ அம்பு வச்சுக்கிற அதை கொடுக்குறார். அது மட்டும் இல்லாமல் வைஷ்ணவாஸ்திரம்னு சொல்லி இன்னொரு அஸ்திரத்தை கொடுக்குறார். கொடுத்துட்டு சொல்கிறாராம், அது ஆழ்வார் சொல்கிறச்சே, வன் தமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி விஷ்ணு தனுசன் வச்சுருக்காராம் அகஸ்தியர். அதை கொடுத்தாராம், வன் தமிழ் மாமுனிவன் எப்படி சொன்னார்னா, அகஸ்தியர் தான் தமிழ் பாஷைக்கு வியாக்கரணம் இலக்கணம் வகுத்தவர் அகஸ்தியர் தமிழ் பாஷைக்கு. அதனால் வன் தமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கின்னு குலசேகர ஆழ்வார் சொல்கிறார். அப்புறம் சொல்கிறார் பார்த்துட்டு ராமன் கிட்ட, நீ இங்கேயே இருப்பா, இங்கேயே சந்தோஷமாக இருக்கலாம், இன் மீதி ஒரு வருஷம் பதிமூணு வருஷம் ஆயிடுது ராமனோட வனவாசத்தில், இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு, அந்த ஒரு வருஷம் பேலன்ஸை நீ இங்கேயே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ராத்திரி ஆயிடுத்து அங்கேயே படுத்துட்டாரா ராமன். அடுத்த நாள் காலத்தால் எழுந்து பக்கத்தில் பஞ்சவட்டின்னு ஒரு இடம் இருக்குது, கோதாவரி நதி தீரம், கோதாவரி நதிக்கரையில் பஞ்சவட்டின்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போப்பா நீ சௌக்கியமாக இருக்கலாம் அப்படின்னாராம். என்னடா இது, நேற்று ராத்திரி தான் இங்கேயே இரு, மீதி ஒரு வருஷம் தானே இங்கேயே ஓட்டிடலாம்னு சொன்னார். அடுத்த நாள் காலத்தால் இங்கே போன்றாரு, இவருக்கு என்ன இவாளுக்கெல்லாம் தளிகை பண்ணி போடுறதுக்கு சோம்பேறித்தனமா அப்படின்னு நினச்சா இப்படி கிடையாதான். அவரே சொல்கிறார், அகஸ்தியரே சொல்கிறார், ஹிருதயஸ்தம் சதே சந்தா விஞ்ஞாதம் தபசாமயா. உன் மனசில் என்ன இருக்குது, உன் திருவுள்ளம் எனக்கு தெரியும்ப்பா, உன் மனசில் என்ன இருக்குங்கிறத நான் புரிஞ்சுட்டேன். எப்படி புரிஞ்சுட்டேன் அப்படின்னா, தபஸ்னால புரிஞ்சுட்டேன் அப்படின்னாரான். ராமனும் கேட்கலை, எவ்வளோ எப்படி புரிஞ்சுட்டேள் அப்படின்னு கேட்குற பக்கன்னு கேட்கல. அகஸ்தியரும் நீ யாருன்னு எனக்கு தெரியும்ப்பா அப்படிங்கிறத மொத்தமாக சொல்லிடல, எனக்கு தெரியும் நீ எதுக்காக இங்கே வந்திருக்க, நீ சித்திரக்கூட்டத்துக்கு தான், நீ பஞ்சவட்டிக்கு தான் போனோம்ன்றது எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு அகஸ்தியர் அந்த கம்பீரத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுறா. ரெண்டு பேரும் கிளம்புறார்.
பஞ்சவட்டி நடந்து போகிறச்சவே பெரிய ஒரு ராட்சதன் மாதிரி ஒருத்தன் வந்தானோ, கிட்டக்க வரச்சே அது பறவன் தெரிஞ்சது, கழுகு அப்படின்னு தெரிஞ்சது. யாருன்னா ஜட்டாயு. அந்த ஜட்டாயு வந்து யார்ப்பா நீங்கள்லாம் அப்படின்னு ராமன் சொல்ல, நாங்கள்லாம் தசரத சக்கரவர்த்தி குமாரால் இங்கே வனவாசத்துக்காக வந்திருக்கோம். ஓ தசரத பிள்ளைகளாப்பா நீங்க, தசரதன் நானும் ரொம்ப ஃப்ரெண்டுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிற. இனிமேல் நீயோ லக்ஷ்மணனோ வெள்ள பழம் காய்கறிகள்லாம் எடுத்துன்னு வரதுக்காக போகிறச்சே, சீதை தனியாக இருப்பான்னு கவலைப்படாதீங்க, நான் ஒரு மாமனார் ஸ்தானத்திலிருந்து நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறார். இங்கே பின்னாடி காப்பாற்ற போகிறார், சொன்ன வாக்கை செய்கிறார். சொல்லி முடித்தவுடனே அவர் பறந்து போகிறார். ஜட்டாயு ராமன் பார்த்தார், ஆஹா இங்கே பக்கத்துலேயே நம்மளுக்கு நதி இருக்குது, இந்த இடம் நல்லா இருக்குப்பா, இங்கே ஒரு பர்ணசாலையை கட்டுன்னு லக்ஷ்மணனை திரும்பி பார்த்து சொல்கிறதுக்குள்ளே பர்ணசாலையை ரெடி பண்ணிட்டாரா லக்ஷ்மணர். ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட் மாதிரி அழகாக இருக்குது. எப்படி எந்த இடத்துல கிச்சன் இருக்கணுமோ, எந்த இடத்துல பெட்ரூம் இருக்கணும், எந்த இடத்துல ஹால் இருக்கணும், ஹால் எதுக்கு அப்படின்னா, ரிஷிகள்லாம் திடீர்னு யாரான ஆற்றுக்கு வந்தாருன்னா உள்ளே அழைச்சி பேசுறதுக்காக இந்த ஹால்லாம் இப்படி அழகாக கட்டி வச்சுருக்காரா லக்ஷ்மணன். இதை பார்த்தார ராமன், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படி எப்படி இருந்தது அப்படின்னா, எப்படி கட்டினா என்னோட ப்ரைவசியும் கெட்டு போகாது இருக்குமோ அந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சு கட்டியிருக்கப்பா இந்த ஆத்தை அப்படின்னு சொல்லி ராமன் கொண்டாடுறார். நேத்திக்கே சொன்னேன், தசரதன் செத்து போயிட்டாருன்றது தெரிஞ்ச உடனே ராமன் என்ன சொன்னார்னா, மாமனார் இல்லாத குழந்தைய ஆயிட்டியேமா சீதன்னு சொன்னார், அப்பா இல்லாத பிள்ளை ஆயிட்டியே லக்ஷ்மணான்னு சொன்னார், இவருக்கும் தான் அப்பா போயிட்டார். ஏன் சொல்லலன்னா இந்த இடத்துல சொல்கிறார், பாவஜேன கிருதஜேன தர்மஜேன ச லக்ஷ்மணா துவயா புத்திரேன தர்மாத்மா அசம்பிருத்த பிதாமம அப்படிங்கிறார். என்ன அப்படின்னா, எங்க அப்பா இருந்திருந்தா என்னை எப்படி எப்படி எல்லாம் பார்த்துப்பாரோ அந்த மாதிரி பாவம் தெரிஞ்சு தர்மம் தெரிஞ்சு இந்த ஆத்தை கட்டியிருக்கியப்பா, நீ இருக்கிறச்சே எனக்கு எங்க அப்பா போயிட்டேன்ற ஃபீலிங்கே எனக்கு இல்லை, உன் ரூபத்துல எனக்கு எங்க அப்பா இருக்கார் அப்படிங்கிறத சொல்ற. அங்கேயே கொஞ்ச நாள் வாசம் பண்றா. ஹேமந்த ருத்து மார்கழி மாசம் வருது, காற்றுலாம் குளிர் தாங்கவே முடியாது, அப்பேற்பட்ட குளிர் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வால்மீகி சொல்கிறார். முதல்ல கார்த்தால் எழுந்தா, விடிகார்த்தால் நம்மளை மாதிரி 7 மணி 8 மணிக்கு எழுந்துக்கல, 3:30 4 மணிக்கு எழுந்தா. எழுந்துக்கிறது எப்படி தெரியும், லக்ஷ்மணர் தூங்கவே மாட்டார், ராத்திரி முழுக்க அந்த ஆசிரமத்தையே சுற்றி சுற்றி வந்துட்டுருப்பார். யாரான பூச்சி பொட்டு வருதா, இல்லை மிருகம் வருதா, இல்லை ராட்சசாட்டம் வராளான்னு 14 வருஷமும் ஒரு க்ஷணம் கூட தூங்காத கைங்கரியம் பண்ணவர் லக்ஷ்மணன். அப்படி கைங்கரியம் பண்ணிகிட்டே இருப்பாராம். விடிகார்த்தால் ஆச்சு, ராமன் சீதையும் அண்ணாவும் மண்ணியும் எழுந்துக்க போறான்னு தெரியும். வா எப்படி எழுந்துப்பா அப்படின்னா, காத்தால எழுந்த உடனே ராமன் ஹம்ச பறவையோட குரல்ல ரங்கநாதனை பற்றி ஸ்தோத்திரம் பண்ணுவாராம். கார்த்தால் எழுந்துக்கிறச்சேவே ரங்கேஷமாம் பாகி ரங்கேஷமாம் பாகின்னு ரங்கநாதனை பற்றி ஸ்தோத்திரம் பண்ணுவாராம். ஸ்தோத்திரம் பண்ணிட்டு கார்த்தால் எழுந்துக்கிறச்சே பகவான் தியானம் பண்ணிட்டு எழுந்துக்கணும்னு சாஸ்திரம் அதை காமிக்கிறார் ராமன். அது மட்டும் இல்லாமல் ராமன் எழுந்துக்கிறச்சேவே சீதையும் எழுந்துப்பாலாம். எழுந்துட்டு ஹம்சத்தோட குரலுக்கு சுத்தி சேர்க்குற மாதிரி குயில் குரலில் சீதையும் இந்த ரங்கநாதனை பற்றி ஸ்துதியெல்லாம் பண்ணுவாளாம். பண்ணி கதவை தரப்பாலாம். முதல் தரிசனம் லக்ஷ்மணனுக்கு தானே. எப்படி கார்த்தால விஸ்வரூப சேவைக்கு நம்மெல்லாம் மாடை இப்படி திருப்பி நிற்க வைக்கிறோமோ அந்த மாதிரி பெருமாள் எழுந்து கதவை திறந்த உடனே முதல் சேவை லக்ஷ்மணனுக்கு, லக்ஷ்மணனுக்கு முதல் சேவை தான், லக்ஷ்மணனுக்கு தான் வேற யாருக்கும் கிடையாது. அது அயோத்தியாலேருந்தே அப்படிதான் பழக்கமா. அதனால் இங்கேயும் அப்படி நடக்கிறது. 3 பேருமா கோதாவரியில் போய் ஸ்நானம் பண்ணிக்கிறதுக்கு போற கார்த்தால விடிகார்த்தால. அது கோதாவரியில் பணி எப்படி இருந்தது அப்படின்றத வால்மீகி சொல்றார். குளிக்கிறது அப்படிங்கிறது குடித்தது யாருக்குன்னா யானைக்கு தான் ரொம்ப பிடிக்கும் குளிக்கிறது அப்படின்னு. 24 மணி நேரம் ஜலத்திலே விட்டு அது இருந்துகிட்டே இருக்கும். அப்போ ஏற்பட்ட யானை கூட இந்த மார்கழி மாதத்தில் கோதாவரியில் எஸ்பெஷலாக வந்து இப்படி கையை விட்டு தான், கையை விட்டுட்டு அப்பா ரொம்ப சில்லுன்னு இருக்குது, போகிறோம் நம்ம ஒரு 2 மணி 3 மணி மத்தியானத்தில் வந்து குளிச்சிக்கலாம், பிரதி சம்ஹரதே கரம் அப்படிங்கிற அவ்வளோ சில்லு தாங்கலையா யானைக்கே முடியல. அந்த சில்லில் பணி எப்படி இருந்தது அப்படின்னா, நிஸ்வாசாந்த இவாதரிசா சந்திரமான பிரகாசத்தே, கண்ணாடி முன்னாடி போய் நம்ம மூச்சு விட்டோம்னா கண்ணாடி குருடாயிடுறதாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கண்ணாடி பிளர் ஆகிடுறது. அந்த மாதிரி கண்ணாடி இருக்குன்னா எவ்வளோ பணி இருக்குது. அந்த மாதிரி நிலா தெரிஞ்சுதான், நிலா வந்து இப்படி மூச்சு விட்டா எப்படி கண்ணாடி பிளர் ஆகுமோ அந்த மாதிரி நிலா வந்து பிளர்ராக தெரிஞ்சுதான், அவ்வளோ பணி. அப்போ ஏற்பட்ட பணியில் போய் இவன் 3 பேரும் குளிக்கிறான். அப்போது லக்ஷ்மணர் நினச்சிட்டாராம், இந்த கோதாவரியிலேயே பஞ்சவட்டின்றது நாசிக் அப்படிங்கிற ஊர், அந்த ஊரில் பனி இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கு, அப்போ அயோத்தியாவில்
சரையூவில் எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கும் பனி. சரையுங்கிறது ஹிமாலயாலேருந்து டைரெக்டாக வர வாட்டர், மானச சரோவர்னு கைலாசத்துலேருந்து வர நதி, அந்த நதி சரையூன்னு பேர் வந்தது அதுக்கு. அது ரொம்ப இன்னும் சில்லுன்னு இருக்குமே கோதாவரியை காட்டணும். நம்ம இந்த குடிக்கிற சமயத்தில் தான் பரதனண்ணாவும் சரையூக்கு போய் குளிச்சுட்டு இருப்பார். அவர் எப்படி தான் இவ்வளோ ரொம்ப கோல்டாக இருக்கிற நதியில் குளிக்கிறாரோ டெய்லி அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணன் பேசுகிறார். அத்தியந்த சுக சம்ருத்தா சுகுமாரா ஸ்கோச்சிதா கச்சன்ம பரராத்திரேஷு சரையூம் அவகாகதே. பரதன்னாவை அம்மா ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தா. எப்படின்னா ஹீட்டர் போட்டு வச்சுருவாளாம், இல்லை கீசர் போட்டு வச்சுருவாளாம் மென்னீருக்கு காத்தால் குளிக்கிறதுக்கு பனிக்காலத்தில். அப்படி சுகமாக வளர்ந்தவன் பரதன். அந்த அண்ணா பாவம் இப்போ கஷ்டப்பட்டு சரையூவில் போய் குளிக்கிறாளே அப்படின்னு பரத குணத்தை பேச ஆரம்பித்தார் லக்ஷ்மணன். ராமன் குளிக்கிறதுக்கு நின்றுட்டே இருக்கா, இவாள் நதியிலேயே நின்றுட்டு இருக்கா. அப்போ லக்ஷ்மணன் சொல்கிற, தசரதன் எப்பேற்பட்ட நம்ம அப்பா தர்மாத்மா, அந்த தர்மாத்மாவை ஹஸ்பண்டாக அடைஞ்சு பரதன்றவன் எப்பேற்பட்ட பரதன், இப்போ தான் சொன்னோம் எப்பேற்பட்ட சில்லிலையும் போய் குளிக்கணும்னு இருக்கானோ அந்த பரதனை பையனாக பெற்றுட்டோம். இந்த கைகேயி அம்மா ஏந்தா இவ்வளோ கொடியவளாக இருந்தாலோ, கைகேயி தாதிருஷி குரூரதரிசினி, குரூரமாக இந்த அம்மாவால் எப்படி இருக்க முடிஞ்சதோ அப்படின்னாராம். இப்படி சொன்ன உடனே ராமனுக்கு பொறுத்துக்க முடியல. லக்ஷ்மணர் இருக்கிறத தான் சொன்னார், இப்பேற்பட்ட தர்மாத்மாவை ஹஸ்பண்டாக அடைஞ்சு இப்பேற்பட்ட நல்ல பிள்ளையை பெற்றுட்டு இந்த கைகேயை மட்டும் எப்படி இருக்கான்னு உண்மையை தான் பேசினார் லக்ஷ்மணர். ஆனால் அதை பொறுத்துக்க முடியலையே, அம்மாவை எப்பயுமே தப்பாக பேசக்கூடாதுன்னு நினைக்கிறவரா, தப்பே பண்ணியிருந்தாலும் அப்பேற்பட்ட ராமன் சொல்கிறாராம், அம்மாவை பற்றிலாம் நீ தப்பாக பேசாதப்பா, இத்தனை நாள் பரதனை பற்றி தானே பேசிகிட்டு இருந்தேன், பரதனை பற்றியே பேசு. மதேம்பா மத்தியமாதா தரிஹிதவ்யா கதஞ்சன தாமேவ இக்ஷ்வாகுநாதஸ்ய பரதஸ்ய கதாம் குரு, பரதனை பற்றி மட்டுமே பேசுப்பா, அதை பற்றி பேசினாலே போக்கியமாக இருக்கு அப்படிங்கிறான். கேட்கறது பெருமாள் சொல்கிற விஷயம் யாரோடதுன்னா பாகவதனோட விஷயம். அதனால் பாகவதனோட விஷயம் பெருமாளுக்கே ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத காமிக்கிறார். இந்த ஏவ சப்தங்கிறது ஒன்லின்னு அர்த்தம். தாமேவ இக்ஷ்வாகுநாதஸ்ய பரதஸ்ய கதாம் குருன்ற ஸ்லோகத்தில் இந்த ஏவ சப்தத்தை கொஞ்சம் மாற்றி சம்ஸ்கிருதம் தெரிஞ்சு கொஞ்சம் மாற்றி போட்டால் ரொம்ப அர்த்தம் எல்லாம் நல்லா வரும். தாமேவ இக்ஷ்வாகுநாதஸ்ய பரதஸ்ய கதாம் குருன்ற ஸ்லோகத்தில் இருக்குது. அதை தாம் இக்ஷ்வாகு ஏவ நாதஸ்ய நாதஸ்யைவ பரதஸ்யைவ கதாமேவ குர்வேவ கொஞ்சம் மாற்றி போட்டால் அர்த்தங்கள் நிறைய வரும். அப்புறம் இப்படி காத்தால் பிராதஸ்நானத்தெல்லாம் முடிச்சுட்டு ஆசிரமத்துக்கு போகிறா. போய் ராமன் ஜபம்லாம் நிறைய பண்ணுறார். ஏன்னா விஸ்வாமித்திர நிறைய ஜபங்கள் மந்திரங்கள் உபதேசம் பண்ணியிருக்கார். மந்திரம்லாம் உபதேசம் பண்ணால் அது ஜபம் பண்ணணும், வெறுமை மந்திர உபதேசம் ஆகிடுதுன்னு வெறுமையே இருக்கக்கூடாது. சந்தியாவந்தனம்லாம் முடிச்சுட்டு இந்த ஜபங்கள்லாம் பண்ணுறா. பண்ணிகிட்டே இருக்கிறச்சே லக்ஷ்மணரும் ஜபம்லாம் சீக்கிரம் பண்ணிட்டு முடிச்சுடுவார். ஏன்னா அவர் கைங்கரியத்தில் தான் இது ஜாஸ்தி. சில பேர் சொல்லுவா சந்தியாவந்தனம் பண்ணியா அப்படின்னு கேட்டால், இல்லை நான் பெருமாள் கைங்கரியத்துக்கு போகிறேன் அதனால் சந்தியாவந்தனம் பண்ண வேண்டாம், ஏன்னா பெருமாளுக்கு தானே கைங்கரியம் பண்ண போகிறேன், எதுக்கு சந்தியாந்தனம் பண்ணணும்னு நினச்சிப்பா. அப்படி கூடாது, சந்தியாந்தனம் பண்ணாமல் எது பண்ணாலும் வேலைக்காகாது, சந்தியாந்தனம் தான் பேஸ். அதனால சந்தியாந்தனம் கம்மியாக ஜபம், காயத்ரி ஜபம் 10 ஜபம் பண்ணால் கூட போகிறோம், ஆனால் சந்தியாந்தனம் பண்ணாமல் இருக்க கூட. அந்த மாதிரி லக்ஷ்மணர் என்ன பண்ணார்னா, பகவானுக்கு தான் கைங்கரியம் பண்ணுறார், ஆனால் கைங்கரியத்தெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுட்டு பகவான் ராமனுக்கு தேவையான காய்கறி எல்லாம் நறுக்கி வைப்பார், மத்தியானம் தலிகைக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் இவரே கட் பண்ணி வைப்பாராம். அப்படி கத்தியை வச்சு கூறுத்திட்டே கட் பண்ணிட்டு இருக்க, அப்போ ராமன் ஜபம் பண்ணிகிட்டே இருக்கிறச்சு அப்படி கண்ணை திறந்தாராம். கண்ணை திறந்தால் ஒரு ராட்சசி வந்து நின்னாளாம் முன்னாடி. அவள் பேர் தான் சூர்பனகான்னு பேர். அவன் வந்து நின்னாளாம். நின்னோடனே ராமனுக்கு பயம், ஐயோ நம்ம பகவத் ஜபம் தானே ஏதோ பண்ணோம், இந்த மாதிரி ஜபத்தில் இந்த ஸ்வரங்கள்லாம் வேதத்தில் தப்பாக சொன்னோன்னா இந்த மாதிரி எதிர்க்கு ஏதானு வந்து நிற்கும், அப்போ நம்ம கரெக்டாக தானே சொன்னோம், இது என்ன எதிர்ப்பு வந்து ஏதோ ஒன்று நிற்கிறதே அப்படின்னு யோசிச்சாராம். யோசித்த உடனே தம் தேசம் ராட்சசி காய்ச்சது ஆஜகாமல் எதிர்ச்சையா, அவன் எதிர்ச்சையாக தான் வந்தாலும் அன்றைக்கி ஒரு 7-8 மணி இருக்கும், அந்த சமயம்லாம் அவள் எழுந்துக்கிற டைமே கிடையாது, 3 மணி 4 மணிக்கு தான் எழுந்துப்பா. ஐடியில் ஒர்க் பண்ணுறா போல இருக்கு, அதனால 3-4 மணிக்கு தான் எழுந்துப்பா. எழுந்துட்டு பாப்பா அப்படியே சுற்றி பார்ப்பா, பார்த்து இந்த பெட் காஃபின்னு சொல்கிறாளே பல்லில் அப்படியே ஊத்தையோடையே காஃபியை வாங்கி கொட்டிக்கிறது. அந்த அது ஏங்கேந்து வந்ததுன்னா இந்த சூர்பனக்காக்கிட்டே தான் இந்த ட்ரெடிஷன் வந்திருக்கு. எப்படி எப்படின்னா பார்த்துட்டே இருப்பா, பக்கத்தில் என்ன எருமை பசு என்ன மிருகம் ஓடினாலும் அதை பிடிச்சி வாயில் போட்டு பாடும், பெட் காஃபி அவளுக்கு அது. இல்லை பண்ணி கிண்ணி ஓடினா அந்த பண்ணியை புழிஞ்சு அந்த ரத்தத்தை சாப்பிட்ருவாளும், பெட் காஃபி பெட்டி அவளுக்கு. அது மாதிரி சாப்பிட்டுட்டு என்னடா இது ஏதோ வாசனை அடிக்கிறது, மனுஷியால் வாசனை அடிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சு, ஆஹா நரமாம்சம் இன்னைக்கு நல்லாயிருக்கும், நம்மளோட லஞ்சு டின்னர் எல்லாமே சூப்பர், இன்னைக்கு சூப்பர் மீல்ஸ் சூப்பர் டின்னர் அப்படின்னு நினச்சின்னு வந்தாலும் பார்த்தா ராமன் முன்னாடி வந்து நின்னாலும் சூர்பனக வந்து நின்று
நீங்கள்லாம் யாரு அப்படின்னு கேட்டானா ராமனை பார்த்து. ராமன் இவள்கிட்ட என்னத்துக்கு பதில், இவள்கிட்ட வந்து ஆ நாங்கள்லாம் ராமன், நாங்கள் இங்கே வனவாசமாக வந்திருக்கோம்னு சொல்லிட்டு விட்டுலாமா இல்லையோ. மொத்த ராமாயணத்தையும் சொன்னாராம், 9 நாள் அவர் உபன்யாசம் பண்ணியிருக்கார். யாருக்கு? சூர்பனகைக்கு. ஏன் அப்படின்னா, அனிருத்தம் நகி ராமஸ்ய கதாச்சிதபி சம்மதம், பொய் அப்படிங்கிறதே சொல்லக்கூடாதா ராமனுக்கு, எந்த காலத்துலேயுமே சொல்லக்கூடாதா. இவன் வந்திருக்கா இவளெல்லாம் லட்சியம் பண்ணியதான் நம்மளா இருந்தா, இப்போ நம்மளை பார்த்து ஒருத்தர் கேட்குற எதுக்கு நீ வந்திருக்கேன்னா ஏதோ ஒரு காரணத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அடிச்சு விட்டு போயிடும். அந்த மாதிரி ராமன் இல்லையா, முழுக்க ராஜா தசரதஸ்ய அப்படின்னு ஆரம்பிச்சு மொத்த கதையும் ராமன், தசரதன் யாரு, நாங்கள்லாம் தசரதனுக்கு பிறந்தவா, பிறந்து அப்பாவுடைய சத்தியத்துக்காக இங்கே வந்திருக்கோம்னு நேற்று உபன்யாசம் வரைக்கும் அவன் மொத்தத்தையும் சொல்லியிருக்காரு ராமன் சூர்பனகை கிட்ட. சொல்லி முடிச்ச அவ சொல்றா, நீங்க எத்தனை நாடி ராமாயணம் சொன்னீங்க இல்லையோ, என் கதையை கொஞ்சம் கேளுங்க அப்படிங்கிறா. என்ன இவ கதை பெருசா அப்படின்னா, நான் வந்து என் பேர் சூர்பனகன் பேரு, சூர்பனகன் என் பேருனா அவன் நகம் வந்து சூர்பம்னா மரம், அரிசியெல்லாம் புடைக்கிறோமே மரம் அந்த மாதிரி இருக்குமா நகம். இப்படி இந்த புது ஃபேஷன் இப்பெல்லாம் வந்து நகத்தை இப்படி பெருசாக வளர்த்துக்கிறது, அந்த நகத்துக்கு நெயில் பாலிஷ் எல்லாம் ஒரு ஒரு கலர் ஒன்று ஒன்று போட்டுக்கிறது, மருதாணி வச்சுக்கிறது அழகு போய், இப்போ இந்த மாதிரி ஒரு புது ஃபேஷன் வந்திருக்கு. இதுக்கெல்லாம் முன்னாடி சூர்பனக அவள் வந்து இப்படி இப்படி தான் பேசுவாளா ராமன்ட்ட, ஏன்னா அப்படி அவள் அழகாக இருக்கான் அந்த நகம், அவளே நினச்சிக்கிறான் இந்த நகம்லாம் அழகாக இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படி பேசிக்கிட்டே இருக்கிறச்சே என்னை பற்றி கேளுங்கோ. நான் வந்து சூர்பனகன் பேர் எனக்கு, எனக்கு ஒரு ரெண்டு அண்ணா மொத்தம், மொத்தம் ரெண்டு அண்ணா, ஒரு அண்ணா வந்து லங்கையில் இருக்கார் ராட்சசேஸ்வரன் ராவணன் பேர், இன்னொரு அண்ணா வடக்க இருக்கார் குபேரன் பேர். அந்த ரெண்டாவது அண்ணாவுக்கு ரெண்டு தம்பி இருக்கா, ஒரு அண்ணா, இன்னொரு அண்ணா வந்து கும்பகர்ணன் பேர். அவர் எழுந்து எழுந்து வந்தால் நாடு தாங்காதுன்னு அவர் தூங்கிகிட்டே இருக்கார் கும்பகர்ணன் அவருக்கு பேர். இன்னொரு அண்ணா எங்கள் கோஷ்டியிலேயே இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாத அண்ணா விபீஷணன் பேர். நாங்கள்லாம் எவ்வளோ ராட்சசாலாம் எல்லாரையும் அடிச்சு கொண்டு சாப்பிட்டுருக்கோம், அவர் தயிர் சாதம் தான் சாப்பிட்டுருக்காரு டெய்லி அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப ஃபார்ச்சுனேட், நீங்கள் ரொம்ப லக்கியான பர்சன் அப்படின்றார் அவன் ராமனை பார்த்து. நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவர் அப்படின்னானான். ஏன் என்னம்மா அப்படின்னோடனே, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னானான். அது மட்டும் சொல்லாமல் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன், நீங்கள் பெரிய பாக்கியசாலி அப்படின்னு இவளே சொல்கிறா. இந்த காலத்து பொண்ணாக இருப்பாளும் தோன்றுறது, ஏன்னா இந்த காலத்துலாம் அப்படி நடக்கிறது அப்படி சொன்னாலும். சொன்னதுக்கப்புறம் அந்த இவாளோட மேட்ச் எப்படி இருந்தது, இந்த ஹாராஸ்கோப் மேட்ச் நம்மளாம் போட்டு பார்க்குறோமே ஜாதக பொருத்தம்லாம் இருக்கான்னு வால்மீகி போட்டு பார்க்குற இவாளோட ஜாதக பொருத்தம் எப்படி இருந்ததுன்னா, சுமுகம் துர்முகீராமம் வித்தமத்தியம் மகோதரி, ராமனுடைய திருமுகம் அழகாக சந்திரன மாதிரி இருக்குமா, ராமச்சந்திரனோட முகச்சந்திரன் சந்திரன் மாதிரி அழகாக இருக்குமா. இவளோட முகம் எப்படி இருக்கும்னா, ராத்திரி எப்படி இருக்குமோ, நிலா இல்லாத ராத்திரி எப்படிமோ அந்த மாதிரி இருட்டாக இருக்குமா. விருத்தமத்தியம் மகோதரி, ராமனுக்கு 6 பேக்ஸ் 8 பேக்ஸ் மாதிரி வயிறு உள்ள அமுங்கி இருக்குமா. இவளுக்கு 4 குடத்தை வச்சு கட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வைரம். இவர் மேட்ச் நான் சொல்லலை, வால்மீகி சொல்கிற மேட்சிங் இதெல்லாம் இப்படி இவாள் ரெண்டு பேர் கான்ட்ராஸ்ட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறார். விசாலாட்சம் விரூபாட்சி சுகேஷம் தாமிரமூர்த்தஜா, ராமனுக்கு காது வரை நீண்ட கண்கள், இவளுக்கு எப்படின்னா குண்டு பல்வ மாட்டி வச்ச மாதிரி கண்ணா. விரூபாட்சி சுகேஷம் தாமிரமூர்த்தஜா, ராமனுக்கு ஜட்டாபாரம் பண்ணிண்டா கூட கேர்லி ஹேர் கிறது மெயின்டைனே ஆயிட்டு இருக்கும் ராமனுக்கு. இவளுக்கு எப்படி இருக்குன்னா, இவள் கண்ட ஷாம்பு கண்ட க்ரீம் எல்லாம் தடவிண்டு டையெல்லாம் அடிச்சுட்டு முடியெல்லாம் மொத்தம் கொட்டி 4 முடி மட்டும் இருக்கான், அந்த 4 முடியும் அழகாக காமிக்கணுங்கிறதுக்காக அப்படி கேர்ள் பண்ணி வச்சுட்டுருக்காளாம் அந்த முடியை. அப்படி இருக்கா சூர்பனகை தாமிரமூர்த்தஜா, அதில் அந்த டையெல்லாம் வேற இஷ்டத்துக்கு பெர்கண்டி கலர் அந்த கலந்தக்கு இப்போ வந்திருக்கேன் நிறைய அதெல்லாம் தடவிட்டுருக்காளாம். பிரீதி ரூபம் விரூபாசா சுஸ்வரம் பைரவஸ்வரா, நாம் ராமனை சேவிச்சோன்னா நம்ம மனசுலேயே எப்படி இருக்கார் இப்போ பாரு, நம்ம நினச்சோன்னா ராமன் எப்படி இருப்பார்னா வில்ல கையில் வச்சுட்டு சீதா பக்கத்தில் லக்ஷ்மணனோட சேர்ந்து இருப்பார்னு நம்மளுக்கு தியானம் பண்ணால் வராது ராமன். அப்போ ராமனை பார்த்தா அப்படி நம்மளுக்கு மனசில் பதிஞ்சிடுவார் ராமன். சூர்பனைக்கே நம்ம மனசில் பதிஞ்சிடுவாளோம் எப்படின்னா, அவளை பார்த்தா அடுத்த 3 நாள் 4 நாளைக்கு ஜுரம் சாப்பாடெல்லாம் ஏறாது, ஒன்றுமே இப்போ பண்ண பிரம்ம பிடிச்ச மாதிரி வைத்தியம் பிடிச்ச மாதிரி இருப்போம் அந்த மாதிரி சூர்பனுக்கு அப்படி இருப்பாளோம். தட்சிணம் வாம் பாஷினி, பொய்யே சொல்லாதவர் ராமன், பொய் மட்டுமே சொல்லிட்டு திரியறவளாம் சூர்பனக. நியாயவிருத்தம் சுதிர்விருத்தா பிரியம் அப்பிரிய தரிசனா, எதா இருந்தாலும் ராமனுக்கு நியாய வழியில் சம்பாதிச்சாதான், இவளுக்கு அப்படிலாம் கிடையாது, எப்படி வேணால் சீட்டிங் பண்ணி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற பினாமிக்கு இவளுக்கு நிறைய பேர் இருந்திருக்கா, அந்த மாதிரி சீட்டிங் பண்ணி சம்பாதிச்சு வச்சது வச்சு தான் குடும்பம் நடத்துவா அந்த மாதிரி சூர்பனக இருந்தாலும். கேட்ட உடனே சொன்னான், எனக்கு நீங்கள் பிடிச்சிருக்கு, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணிட்டா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இந்த காட்டில் எல்லா ரிஷியும் அடித்து வாயில் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னாலாம்.
ராமன் என்ன சொன்னார்னா, என்னை விட என்னை கல்யாணம் எடுத்து பாருது, என் ஒய்ஃப் தான் என் சீதைன்னு. அப்படி சீதையை காமிச்ச உடனே சூரப்பனக்க ராமனை திட்டினாலாம். என்ன திட்டினா அப்படின்னா, என்னது இது, ஒரு இடுப்பு செத்தவளை போய் கூட்டிட்டு இவளுக்கு இடுப்பே இல்லையே, மெல் மெல்லிடைன்னுவா ஸ்திரீகளுக்கு. அந்த மாதிரி சீதை அழகாக இருக்காளாம், அவளுக்கு அது பிடிக்கலையா. ஏன்பா உன்னை வந்து ஏமாத்திட்டாப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறன்ற பேரில் ஒரு அங்கை அங்கம் இல்லாதவர்கள், அதாவது இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சுன்னு சொல்கிறோம் இல்லையோ, அந்த மாதிரி இடுப்பு இல்லாத பொண்ணை தள்ள கட்டி வச்சுட்டாப்பா. அவள்ளியாக எப்படி இருக்கா பாரு, நான்வே இல்லை, நான் பேர் எவ்வளோ அழகாக ஜெய்சாண்டிக்காக இருக்கேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னாலாம். ராமர் பார்த்தார், இல்லைம்மா எனக்கு கல்யாணம் எடுத்து நான் இந்த ஒரு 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 பொண்டாட்டியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் இந்த இந்த அவதாரத்தில் அப்படின்னாராம். சொல்லி முடித்தோன்னு என் அங்கே பாரு பக்கத்தில் என் தம்பி லக்ஷ்மணன் ஒருத்தன் இருக்கான், ஸ்ரீமான் அகிருததாரஸ்ச அப்படின்னு வேறு சொல்கிறார் இந்த இடத்துல. எப்படின்னா அவனுக்கு இன்னும் கல்யாணமாகலைன்னு சொல்கிறார். என்ன கல்யாணமாகலைன்னு அது வியாக்கியானம் பண்ணுறா, கல்யாணமாகலைன்னு சொல்லலை, கல்யாணம் ஆகிடுது ஆனால் பொண்டாட்டி கூட இல்லை அப்படின்னு வியாக்கியானம் பண்ணுறா. அசகிருததாரஸ்ச அப்படின்னு வியாக்கியானம் பண்ணுறா. அவனை அவன்கிட்ட போய் பாரு அப்படின்னு அவனை பார்க்குறான் சூர்பனகர். ஆஹா, சின்ன ஐயரும் நன்னா தான் இருக்காரு, அவர் பக்கத்தில் போவோம்னு சொல்லி அவர் லக்ஷ்மணர் பக்கத்தில் போகிறார். லக்ஷ்மணர் அந்த காய்கறியெல்லாம் வெட்டிட்டு கத்தியை தீட்டிட்டு இப்படி உட்காந்துட்டுருக்காரு. அவர் எதுக்கு தீட்டுறாருன்னு அவருக்கே தெரியாது, ஏதோ காய்கறியை வெட்ட போகிறார், அதை வெட்ட போகிறதில்ல. அப்படியே வெட்டிகிட்டே இருக்கிறச்சே சூர்பனக பக்கத்தில் லக்ஷ்மணன் பக்கத்தில் வந்து நின்னாடாம். நின்று ஈன்னு இழிச்சாடாம். இழித்த உடனே என்ன அப்படின்னாராம், இல்லை உங்களை தான், என்ன உங்களை தான், என்ன தான், என்ன என்ன தான் உங்களை தான், இல்லை உங்கள் அண்ணா உங்களுக்காக என்னை பார்த்துருக்கார், வரன் பார்த்துருக்கார், கல்யாணத்துக்கு நாள் சொன்னீங்கன்னா சீக்கிரம் கல்யாணத்துக்கு பண்ணிட்டுருலாம் அப்படின்னாலாம். லக்ஷ்மணன் தூக்கி வாரி போட்டு தான் ராமன் அப்படி பார்த்தாராம். அவர் இப்படி திரும்பிட்டாராம், இவர் கிண்டல் தான் பண்ணுறாரு அப்படின்னு தெரிஞ்சுது. ராமன் இப்படி திரும்பிட்டார், லக்ஷ்மணன் பார்த்து ஐயோ அண்ணா பண்ண வேலையா இது, சரி கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இப்போ பாருமா நானே என்ன பண்ணிட்டு இருக்கேன் பார்த்தல, இவாளுக்கு அடிமையாக இருந்துட்டுருக்கேன், உன்னோட சரீரத்தை பார்த்தா ஒருத்தனுக்கு அடிமை பண்ணுற மாதிரியான சரீரம் இல்லை, குனிஞ்சு நிமிடத்துலாம் நீ வேலை செய்யவே செஞ்சதே கிடையாதுன்னு தெரியுது உன்னை பார்த்தாலே, அதனால் என்னை கல்யாணம் பண்ணிட்டேன்னா ஒரு சந்தோஷத்தையும் உன்னால் அனுபவிக்க முடியாது, என்னை கல்யாணம் பண்ணிட்டு அவருக்கு நானும் நீயும் சேர்ந்து வேலை தான் பண்ணுற மாதிரி இருக்கும், நீ அவர்கிட்டயே போ, அவரை கல்யாணம் பண்ணிட்டேன்னா மேரு பர்வதத்தில் சூரிய வெளிச்சம் பட்டா எவ்வளோ பிரகாசமாக இருக்குமோ அந்த மாதிரி இருப்பீங்க, ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெகன் மாதா ஜெகன் ஜெகன் நாயகன் மாதிரி இருப்பீங்கன்னு இவர் கிண்டல் பண்ணி அனுப்பிச்சாராம். திருப்பி பரிகாச அவிச்சக்ஷணா அப்படின்னார் வால்மீகி. இவா ரெண்டு பேரும் இவாளா பரிகாசம் பண்ணிட்டு இருக்க கிண்டல் பண்ணிட்டு இருக்கா இவா ரெண்டு பேரும் ராமன லக்ஷ்மணனும் சூர்பனகைய, அதை அவளால் புரிஞ்சிக்க முடியல, புத்தி இல்லாத பொண்ணு. அதனால அப்படி திருப்பி ராமர்கிட்டயே போவோன்னு போறச்சேவே நடுவில் சீதையை பார்த்துட்டான். இவர் இருக்கிறதுனால தானே நம்மளை வேணாங்கிறார் இவர், இவரை நம்ம கொண்டுடுவோம் அப்படின்னு சொல்லி அவள் கழுத்தை போய் முறிக்க போனாலாம். லக்ஷ்மணரை பார்த்து ராமன் சொல்கிறார், இந்த மாதிரி ராட்சசாள் கிட்டாலாம் நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது, பண்ணது இவர் தான் ஆரம்பித்தார், ஆனால் லக்ஷ்மணனை போய் இது சொல்கிறார், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சீதையை காப்பாற்றுப்பான்னு உடனே இவர் கையில் வச்சு இந்த கத்தியை வச்சுட்டு காதையும் மூக்கையும் அறுத்தாராம். அதை ஆழ்வார் சொல்கிறச்சே, காதோடு மூக்கூட நிறைய கதறி அவள் ஓடி, காதையும் மூக்கையும் அறுத்த உடனே ஓன்னு ஓடினாலும் பக்கத்தில் ஜனஸ்தானம் அப்படின்ற ஒரு இடத்துல கரண் தூஷணன் திருசிரஸ்ன்னு கரண்னி உள்ளோட கசின் பிரதர் ஒருத்தர் இருக்கானோ, அவன் என்ன பண்ணுவான்னா டெரரிஸ்ட், அவன் டெரரிஸ்டோட ஹெட்டு, அந்த ஹெட்டுக்கிட்ட போய் சொன்னானா, அங்கே போய் சொன்ன உடனே எப்படி என்ன சொல்லணும், ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு மனிதர்கள் இருந்தானுங்க, அவனுங்க என்ன மூக்க அறுத்துட்டானுங்கன்னு சொல்ல வேண்டியது இருக்கு, அப்படி சொல்லலையா. கருணோ ரூப சம்பன்னோ சுகுமாரோ மகாபலோ புண்டரீக விசாலாட்சோ சீரகிருஷ்ணாஞ்சினாம்பரோ. தருணோ நல்ல யங் ஃபெலோஸ் ரெண்டு பேர் இருக்கா, அது மட்டும் இல்லை ரூப சம்பன்னோ ரெண்டு பேருமே அழகா இருக்கா. சுகுமாரோ சுகுமாரமா இருக்காவா திருமேனி, ரொம்ப ஹார்டா கீடாலாம் இல்லாமல் என்னதான் பைசப்ஸ் செஸ்ட் சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் வச்சிருந்தாலும் அவள் பார்க்கறச்சே சாஃப்டா இருக்கா. மகாபலவ் ரொம்ப பலம் ஜாஸ்தி ரெண்டு பேருக்கும், ரெண்டு பேரை பற்றி பேசுகிறான். டூயல் அதாவது சம்ஸ்கிருதத்தில் மட்டும்தான், தமிழில் ஒருமை பன்மை, சம்ஸ்கிருதத்தில் ஒருமை அந்த த்விவச்சனம்னு ரெண்டு பேரை சொல்கிறதுக்கு பகுவச்சனம் பன்மையும் உண்டு, அதனால் ரெண்டு பேரை சொல்கிறதுல சொல்கிறா. பலமூலாசனோதாந்தோ தாபசோ தர்மச்சாரினோ தேவோ உவா மானுஷோ வா நதர்க்கது முத்சகே. இவா மனுஷாடா தேவர்களான்னே தெரியல, ஆனால் ரிஷிவேஷத்தில் இருக்கா ரெண்டு பேரும், ரொம்ப அழகாக இருக்கான்னு அழக பாய் சொன்னாலும் யாராவது மூக்கையும் காதையும் அறுபட்டுன்னு வந்துட்டு அவன் பொறுக்கிப்பாய அவன் அப்படி இப்படின்னு திட்ட வேண்டியது இருக்க, ராமனுடைய திருமேனி அழகு அவ்வளோ அழகாக இருக்குமா, அப்பேற்பட்ட மூக்கு அறுந்து போய் காது அறுந்து போய் வந்தாலும் அழகை பற்றியே சொல்கிறா. சொல்லி புலம்பினா, நீ இனிமேல் இங்கே இருக்காதரா, நீ வந்து ஓடு, நீ இனிமேல் இருந்து லாய்க்கே கிடையாது, அவள் என்னை மூக்கையும் காதையும் அறுத்துட்டா இப்படி அழகாக ரெண்டு பேர் இருக்கா, அவளை போய் சம்ஹாரம் பண்ணிட்டு வா நீ, அவள் சம்ஹாரம் பண்ணிட்டு வந்தால் அவள் குணத்துலேருந்து வர ரத்தத்தை நீயும் நானும் சாப்பிட்லாம் ஒன்றா உட்காந்து அப்படின்னு சொல்கிறா.
சொன்ன உடனே முதல்ல கரண் வந்து அந்த டெரரிஸ்டோட ஹெட்டு வந்து 14 டெரரிஸ்ட் அனுப்புகிறானோ, அனுப்பி ராமன் ராமனையும் லக்ஷ்மணனையும் கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறானோ, அந்த 14 பேர் போனால் போன வேகத்துலேயே அவள் வரலன்னு தெரிஞ்சு போச்சு. அவள் எங்கே போயிருப்பான்னு கரணுக்கு தெரிஞ்சுது, மேலே தான் எங்கேயோ போயிருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் 14,000 ராட்சஸால ஐஷண்டு ஒரு ஆர்மியை கூட்டின்னு போகிறான் அந்த டெரரிஸ்ட் கரண். அவன் கரண் போகிறச்சேவே அவன் மினிஸ்டர் த்ரிசிரஸ்ஸு கரண் தூஷணன் த்ரிசிரஸ் மூணு பேர் ஹெட்டு, அந்த மூணு பேரும் 14,000 பேரை கூட்டின்னு போகிறானான். அப்போ ராமன் பார்த்தேன் இங்கே யுத்தம் சம்பவிக்க போகிறது, 14 பேர் வந்து அவளை கொண்டுட்டேன், இவா சும்மா விடமாட்டேன், இன்னும் நிறைய பேர் வருவான்னு எனக்கு தோன்றது. லக்ஷ்மணா சீதையை மன்னியை கூட்டின்ட்டு அந்த குகைக்குள்ளே போப்பா, இந்த ஆசிரமத்தில் இங்கே இருக்க வேண்டாம், இங்கே பெரிய யுத்தம் சம்பவிக்க போகிறது, அதனால் அந்த மன்னியை மரவாக கூட்டின்னு அந்த குகையில் போய் ஒழிஞ்சிக்கோப்பா அப்படின்னு லக்ஷ்மணன் சொன்னாரா. இல்லை இல்லை, நான் சண்டை போடுறேன், நீ சண்டை போடாதே அப்படின்னாராம். இல்லைப்பா, சண்டை போட்டு முடித்தவொடனே என்னத்துக்கு அது காரணம்னு சொல்கிறேன், இப்போ நான் தான் சண்டை போடுறேன், நீ உள்ளே போய் உக்காந்துக்கோப்பா, மன்னிக்கு பாதுகாப்பாக இரு அப்படின்னு லக்ஷ்மணன் சொன்னால், லக்ஷ்மணனும் சீதையை மேலே ஒரு குகை மலை மேலே ஒரு குகைக்குள்ள கூட்டிங்க. அங்கேயும் பார்த்தா இந்த யுத்தம் தெரியும், எப்படி வா ஸ்டேடியத்துலலாம் மேல் இது போடுறாடே அந்த மாதிரி, மேலே உட்காந்து பார்த்தா நடுவில் பிச்சு தெரியுன்ற மாதிரியான ஒரு இடம், அந்த மாதிரி ஒரு குகையிலேருந்து உட்காந்து கீழே நடக்கிற சண்டையை பார்க்கறதுக்கு இவா ரெண்டு பேர் உட்காந்துட்டே இருக்காளாம். 14,000 பேர் வந்தாளாம், 14,000 பேர் ராட்சசாள் வந்தா. சதுர்தச சஹசிராணி ராட்சசாம் தீமகர்மணம் ஏகஸ்ச ராமோ தர்மாத்மா கதம் யுத்தம் பவிஷ்யதி அப்படின்னு. 14,000 பேர் இவரோ ஒருத்தர், அவள் வந்திருக்கவா யார், ராட்சசாள், இவர் ராமன். ராட்சசாள் என்னென்ன பண்ணுவான்னா, பீமகர்மா என்ன கொடிய செயலை பண்ணக்கூடிய வாழ் அப்படின்னு பீமகர்மான்னு பேர் ராட்சசாளுக்கு. இவரோ தர்மாத்மா, இவர் தர்மமாக தான் யுத்தம் பண்ணுவார், சும்மா மேஜிக் எல்லாம் பண்ணி அடிக்கிற அவதாரம் இது இல்லை. கிருஷ்ணாவதாரத்தில் வேணால் அதை மேஜிக் பண்ணுவார், இந்த அவதாரத்தில் அதெல்லாம் பண்ண மாட்டார். அப்போ எப்படி இந்த யுத்தம் நடக்க போகுது, 14,000 வாசஸ் 1 அப்படின்ற மாதிரி இந்த சண்டை இருக்கே அப்படின்னு இந்த கதை. இப்போ நம்ம அரக்கோணத்தில் உபன்யாசம் நடக்கிற மாதிரி கேரளாவில் திருவஞ்சிக்களம் அப்படிங்கிற ஒரு இடத்துல உபன்யாசம் இதே கட்டம் நடந்துட்டுருக்கு. அப்படி 14,000 பேர் ஆனால் ஒரே ஒரு ராமனா அப்படின்னு சொல்லி என் வில்லையடுன்னு சொல்லி கிளம்பினாராம் ஒரு ஆழ்வார், அவர் பேர் குலசேகர ஆழ்வார் அப்படின்னு பேர். ராமன் தனியாக இருக்கலாமா, ஐயோ சேனையை கிளப்புடா கிளப்பு நம்மளாம் கிளம்புறோம்னு சொல்லி அந்த ஆவேசத்தில் கிளம்புறாராம் குலசேகர ஆழ்வார். ஏன்னா ராமாவதாரம் நடக்கிறச்சே நாம் இருப்போம்னு நினச்சின்னு இருக்கார், ஆனால் அவர் கலியுகத்தில் இருக்கார். இது நடந்தது துவாபர யுகத்தில், த்ரேதா யுகத்தில். என்னடா இது இப்படி இந்த ஆழ்வார் இப்படி கிளம்புறேன் அப்படி இப்படின்றாரு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற மந்திரிகள்லாம் அந்த உபன்யாசம் பண்ணுறவரை கூட்டு, நீ உபன்யாசம் பண்ண அழகெல்லாம் போகிறோம், ராமன் எல்லாரையும் சம்ஹாரம் பண்ணிட்டாருன்ற கட்டத்துக்கு சீக்கிரம் சொல்லு, அப்போதான் இந்த ஆழ்வார் அடங்குவாருன்னு சொன்னோடனே எல்லா ராட்சசாலையும் ராமன் சம்ஹாரம் பண்ணிட்டாருன்ற கதையை சொல்லி முடிச்சாராம். அந்த மாதிரி இது ரொம்ப பெரிய கட்டம், ராமனுக்கு ஆர்மியே இல்லையே, தனியாக இருக்காரு, என்ன பண்ண போறாருன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காளாம் மானத்திலே தேவர்கள்லாம். அப்படி பார்க்குறச்சேவே திருசிரஸ்ன்ற ராட்சசனை கொண்டாராம் முதல்ல. அவருக்கு அந்த முன்னாடி இந்த அம்பு எரியறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கலை, அது எப்படின்னா இப்படி வச்சுட்டு இப்படி விடுவா அம்பை, ஆனால் இப்போ சூழ்ந்துட்டா நாலா பக்கமும் ராட்சசால் சர்க்கிள் பண்ணிட்டா சரௌண்ட் பண்ணிட்டான். அப்போ ராமன் எப்படி சண்டை போட்டார் அப்படின்னா, அந்த 14,000 பேரையும் கொல்லணுன்றதுக்கு இந்த வில்லை இப்படி திருப்பின்ட்டாரான், இப்படி திருப்பிட்டு இந்த 4 அம்பு எடுக்கிறது 5 அம்பு எடுக்கிறதுன்னா இந்த 4 விரலுக்கு நடுவில் வச்சுட்டு விடுவா. இந்த பாகுபலி படத்தில் கூட அப்படி வந்திருக்கு. அதெல்லாம் எங்கேருந்துன்னா ராமர் காலத்துலேருந்து இந்த வில்லு இதுன்றது கலை அதை பண்ணியிருக்கான்றது தெரியறது. அப்படி வில்லை இப்படி வச்சுட்டு 4 பானம் எடுப்பாராம், எடுத்து அதை வைக்கிறச்சே அது 40 பானமாக ஆகுமா, இப்படி இழுக்கிறச்சே 400 பானமாக ஆகுமா, போய் எரியறச்சே 4,000 பானமாக போய் 40,000 பேரை 4,000 பேரை கொல்லுமா, இப்படி எடுக்கிறாரு தொடுக்கிறாரு அடிக்கிறாருன்னு. நான் சொல்கிறது வேணால் ஸ்லோவாக இருக்குது, அங்கே நடந்தது வேகமாக நடந்தது. ஏன்னா 14,000 பேரையும் அர்த்தாதிக முகூர்த்தம்னு சொல்கிறான், 1.5 மணி நேரத்துக்குள்ளே 14,000 பேரை கொன்றிருக்கார் அப்படின்னா எவ்வளோ வேகமாக ராமன் இருந்திருக்காருன்றது தெரியணும். அது எப்படி நடந்தது அப்படின்னா, திரிசிர சிரஸ்திருதய திமிர நிராச வாசரகரா அப்படிங்கிறார் தேசிகன். திரிசிரஸ்ன்ற ஒரு ராட்சசன் எப்படின்னா பெரிய இருட்டான், அந்த இருட்டுக்கு பெரிய சூரியன் வந்தால் இருட்டு போயிடும்ன்ற மாதிரியான அந்த இருட்டுக்கு ஒரு சூரியனாக இருந்து ராமன் திரிசிரஸ சம்ஹாரம் பண்ணாராம். அடுத்தது தூஷணன்னு அந்த அவன் ஒரு ராட்சசன், அவனை எப்படி கொண்டாருன்னா தூஷண ஜலநிதி, தூஷணன்றவனே பெரிய சமுத்திரம் மாதிரியான், அந்த சமுத்திரத்தை வத்தடிக்கிறதுக்கு ராமன் எவ்வளோ பவராக இருக்கணுமோ தூஷணன்ற சமுத்திரத்தை வத்தடிச்சுட்டு சோஷணத்தினால அந்த வத்தடிச்சதுனால ரிஷிகள்லாம் சந்தோஷப்பட்டாளாம். ஏன்னா அந்த தூஷணன்றவன் ரொம்ப குடும்பப்படுத்தியிருக்காளாம் அந்த ராட்சசால.
அந்த ராட்சசனை கொன்னத்தினால சந்தோஷப்பட்ட முனிவர்கள்னால கோஷணம் பண்ணப்பட்டவர் ராமா அப்படின்னு கூப்பிடுற தூஷண ஜலநிதி சோஷண தோஷித ரிஷிகண கோஷித விஜய கோஷணா அப்படின்னு வார்த்தையே ரொம்ப சண்டைக்கு சொல்றாம தூஷண ஜலநிதி சோஷண தோஷித ரிஷிகண கோஷித விஜய கோஷணான்னு ரவீர வேதத்தில் அந்த கரன்றவன் தான் மெயின் டெரரிஸ்ட். அந்த டெரரிஸ்ட் என்ன பண்ணார் அப்படின்னா கரதர கரதரு கண்டன சண்டபவனா அப்படின்னா கரன் கரன்ற ராட்சசனே ஒரு வாழை மரம் மாதிரியான் வாழை மரம்லாம் ரொம்ப பெரிய காத்தெல்லாம் அடித்தா நிற்க அது கீழே உழுந்துடும் அந்த மாதிரி அந்த ராட்சசனுக்கு பெரிய காத்தா இருந்தார் ராமன் சொல்லி இவா 14,000 பேரையும் அர்த்தாதிக முகூர்த்தம் 1.5 மணி காலத்துக்குள்ளே சம்ஹாரம் பண்ணாராம். சம்ஹாரம் பண்ணதுக்கப்புறம் இந்த ரிஷி இந்த சீதை வைத்த பிடிச்சின்னு உட்காந்துட்டுருக்கா. ஐயோ 14,000 பேர் இவர் ஒருத்தராக போயிருக்காரு அப்படின்னு உட்காந்துட்டே இருக்கிறச்சே வேத கோஷம் கேட்டுதான் சர்வம் ஜயதி அப்படின்னு சொல்லி ஆஹா வெற்றி ராமனுக்கு வெற்றி அப்படின்னு சொல்லி ரிஷிகள்லாம் சந்தோஷமாக இந்த வேத கோஷத்தை பண்ணாலும் வானத்திலே தேவர்கள்லாம் புஷ்பவிருஷ்டி பண்ணாலும் புஷ்பத்தை மேலே தூவினாலாம் ராமன் மேலே ராமன் சண்டை போட்டிருக்கார் எப்படி இருந்தார் அப்படின்னா அங்கங்கே அம்பெல்லாம் குத்தி இருக்கு ராமனுக்கு அங்கங்கே ஹர்ட் ஆகிருக்கு அதாவது அம்பெல்லாம் குத்தி ரத்தங்கள்லாம் பீச்சி அடிக்கிறது ராமனுக்கு நிறைய தையல் போட வேண்டியது இருக்குது. ஆனால் ராமனை அப்பேற்பட்ட வீர ராமனை வீர ராகவனை சீதை பார்த்தாலாம் பார்த்துட்டு வந்து கட்டி குடிச்சுட்டானாம். தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீனாம் சுகாவகம் பபூவ ஹிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பர்ஷஸ்வஜே. இத்தனை ரிஷிகள் இருக்கா இத்தனை நடு காட்டில் போய் கட்டி பிடிக்கணும்லாம் தோணலையா சீதைக்கு நம்ம கட்டி பிடிச்சா அந்த பொண்ணெல்லாம் ஆறும் அப்படிங்கிறதுக்காக பரிஷஸ்வஜேன்னா பரிதகா சஸ்வஜே முதல்ல இப்படி கட்டி பிடிச்சிக்கிறாளாம் ஏன்னா மாறில் நிறைய காயங்கள் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் சைடில் வந்து கையிலெல்லாம் நிறைய காயங்கள் இருக்குதுன்னு கையை கட்டி பிடிச்சிக்கிறாளாம். அப்புறம் முதுகில் நிறைய காயம் ஏன்னா நாலா பக்கமும் ராக்ஷசால் அடிச்சிருக்கா ராமன் மாதிரி ஒரே பக்கத்தில் நின்றுட்டு இல்லை அதனால் முதுகில் வந்து கட்டி பிடிச்சிருந்தாலும் முதுகு பக்கமாக பின்னாடியிலேருந்து இதெல்லாம் கட்டி பிடிச்சிருந்தது எப்படி இருந்தது அப்படின்னா மகித மகாமிருச்ச தரிசன முதித மைத்திலி திருடதர பரிரம்பன விபவ விரோபன விகட வீரம்பிரண. இந்த காயங்களுக்கெல்லாம் ஐஸ் வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்ததா ராமனுக்கு. இப்படி ராமன் எல்லாரையும் கொண்டுட்டு சம்ஹார மூர்த்தி சம்ஹார ருத்ரன் எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி இருந்தாராம். உடனே அந்த 14,000 பேரில் ஒரே ஒருத்த மட்டும் மிஸ் ஆன் எப்படி அப்படின்னா ராட்சசால்லாம் நினச்ச நிமிஷத்தில் வேஷத்தை மாற்றிக்கலாம். அந்த மாதிரி இந்த அகம்பனன் ஒரு ராட்சசன் அகம்பனன்னா அந்த பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பயப்படாதவன் அர்த்தம். அந்த பயப்படாதவன் எப்படியோ ராவணன்கிட்ட போய் சொன்னான் இந்த விஷயத்த 14,000 பேர் நம்மளோட ஒன் ஆஃப் தி பார்ட்னர் ஆர்மி டெரரிசம் பார்ட்னர் ஆர்மி வந்து காணாமல் போயிடுத்து ஒருத்தன் கூட இல்லை நான் மட்டும்தான் தப்பிச்சு வந்திருக்கேன் அப்படின்னா ராவணன் கேட்டான் எப்படி நீ மட்டும் தப்பிச்சு வந்தேன் அது தப்பிச்சு வந்தான் கேட்காதே அப்படின்னா எப்படி தப்பிச்சு வந்தான்னா பொம்மநாட்டி வேஷத்தை போட்டுன்னு வந்தானா ராமன் பொம்மநாட்டி அந்த அடிக்க மாட்டேன்றதுனால அது தெரியுமா அவனுக்கு தெரிஞ்சுட்டு வேஷத்தை டக்குன்னு மாற்றிட்டு அங்கேயும் தப்பிச்சு வந்தானா. அப்போது ராமன்னா யாருன்றதை இவன் சொல்லிட்டான். சொன்ன உடனே ராவணன் கோபம் வந்தது 14,000 பேர் கொண்டுருக்கா அது மட்டும் இல்லை கிருதக்ஷேமாஸ்து தண்டகாக அப்படின்ற இந்த இத்தனை நாள் இந்த ரிஷிகள்லாம் நம்மளுக்கு பயந்துட்டு இருந்தது இன்றைக்கி என்னென்னா எல்லாராத்திலையும் பால் பாயசம் வச்சு சாப்பிட்டுருக்கு இவாழ்லாம் ஒழிஞ்சிட்டான்னு சொல்லி இந்த ரிஷிகள்லாம் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ராவணன் சரி இது ராமன் பற்றி யார்கிட்ட கேட்டால் தெரியுன்றதுக்காக மாரீச்சன் கிட்டே முதல் தரம் வரானா வந்து கேட்குறானா ராமன்னு ஒருத்தன் வந்து தொந்தரவு பண்ணுறான் யாரவன் அவனை பற்றி சொல்லுன்னு உடனே மாரீச்சனுக்கு கை காலெலாம் நடுங்கிறது. அவன் முதல் தரம் என்ன சொல்லி அனுப்பிச்சான்னா அவனை பற்றி பேசவே பேசாத நீ நல்லா இருக்கணும் சௌக்கியமாக இருக்கணும்னா இப்போவே கிளம்பி லங்கையில் போய் சௌக்கியமாக இரு இங்கே இந்த பக்கமே தலை வச்சு படுக்காத அப்படின்னு சொல்லி முதல் தரம் அனுப்பிச்சி விட்டானான். அதுக்கப்புறம் ரெண்டாவது தரம் வரத்துக்கு காரணம் யாருன்னா சூர்பனகர். திருப்பி சூர்பனகர் வந்து ராவணன் கிட்டே சொல்கிறாளாம் இந்த மாதிரி ரெண்டு பேர் என்ன இருந்தா அவள் மூக்கை அறுத்துட்டு பேசுகிறான் அவள் பேசுகிறதே புரியல போல இருக்கு ராவணனுக்கு மூக்கு காது இதெல்லாம் இல்லைன்னா வந்திருக்கிறது யாருன்னே சட்டுன்னு தெரியலையா ராவணனுக்கு இது நம்ம தங்கதானா அப்படின்றாள். அப்புறம் அவள் பேசுறது புரியல ஆனால் அவளுக்கு அவள் சொன்னா என்ன சொன்னான்னா ராமன்னு ரொம்ப அழகான ஒருத்தன் இருந்தான் அவனுக்கு லக்ஷ்மணன் ஒரு தம்பி அவனும் அழகாக இருந்தான் எனக்கு தான் பாக்கியம் இல்லை அவள் ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியல ஆனால் நான் போனது எதுக்கு தெரியுமா இவள் அப்படியே கதையை ட்விஸ்ட் பண்ணுறான் ராவணன் கிட்ட என்ன அப்படின்னா அங்கே ஒரு ஸ்திரீ இருந்தா சீதன்னு அவளை பார்த்தா மனுஷ ஸ்திரீ மாதிரியே தெரியல தேவலோகத்துலேருந்து டைரெக்டாக வந்திருக்கா போல இருக்கு அவளை உனக்கு எப்படியான கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு அவளை பேசுறதுக்கு தூக்கிறதுக்கு தான் போனேன் ஆனால் என்னை இவன் மூக்கையும் காதையும் அறுத்துட்டானுங்க இவனுங்க ரெண்டு பேரும் அதனால் நீ ஒன்று உனக்கு அவளை சீதையை அடையணும்னு விருப்பம் இருந்தால் உன்னோட வலது காலை எடுத்து முன்னாடி வை அப்படின்னாலும் இவனும் வைக்கிறானோ வச்சுட்டு பேச ஆரம்பிக்கிறானோ சரி நான் ராமனையும் லக்ஷ்மணனையும் எதான பண்ணிட்டு சீதையை தூக்கிட்டு வரேன் இவனுக்கு இந்த குறுக்கேடான புத்தி தான் நியாய வழியில் போய் அடுத்தவன் ஒய்ஃபை போய் திருடுறதுங்கிறது ஆனால் சில பேர் சொல்ல நாங்கள்லாம் ராவணனுடைய வம்சம் ராவனுடைய பேரன்கள் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு திரியிறான்.
என்னென்ன அவனுக்கும் இதே தான் குழப்பம், அடுத்தவன் பொண்டாட்டியில் தான் கண்ணே தவிர அந்த மாதிரி இருக்கிறவன் தான் ராவணனுடைய வம்சம் நாங்கள்லாம் அப்படின்னு. எங்கள் தாத்தா தான் ராவணன், போற வரவனெல்லாம் தாத்தான்னு ஒருத்தன் அவன் போய் போட்டு போய் யாருன்னு தெரியும் உங்களுக்கு. அவனை பற்றி தான் ஸ்மரணம் வருது ராமாயண உபன்யாசத்து நடுவில். என்ன பண்ணுறது சொல்லியா சொல்கிறேன். அப்படி ராமன் திருப்பி போய் யார்கிட்ட ஹெல்ப் கேட்கறது அப்படின்னு கேட்கறதுக்காக மாரீச்சன்ட்டையே திருப்பி போகிறான். போய் உடனே கதவை தட்டுறான் மாரீச்சன். மாரீச்சன் ஆசிரமம் என்ன இது, மாரீச்சன் ராட்சசன், அவனை போய் அவனுக்கு ஒரு ஆசிரமமான ரிஷிகள் தான் ஆசிரமத்தில் இருப்பா அப்படின்னா, அவன் விஸ்வாமித்திரர் யாக சம்ரக்ஷணத்தில் அடி வாங்கினானோ இல்லையோ ராமன் கிட்ட, அப்போலேருந்து தெரிஞ்சுட்டான் ஆஹா இந்த ஆள் சாதாரணமான ஆசாமி இல்லை, நம்மளை நம்ம கொல்லாமல் வச்சிருக்கான். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா சாதாரணமாக ரிஷி வேஷத்தை போட்டுட்டு அமைதியாக உட்காந்துட்டுருவோம், ரிஷி வேஷம் போட்டால் இந்த ராமன் அடிக்க மாட்டார் அப்படிங்கிறதுனால ஒரு ஆசிரமத்தை கட்டிட்டு இந்த இது ஜடாமகுடங்கள்லாம் போட்டுட்டு இந்த துளசி மாலை தாமரமணி மாலையெல்லாம் போட்டுட்டு அப்படி ரிஷி மாதிரியே உட்காந்துட்டுருக்கானான். ஏன் அப்படின்னவ கதவு தட்டுறான் இந்த ராவணன் ஆசிரமத்தில். வந்து கதவு தட்டினோடனே மாமா மாமா கதவு தர மாமா அப்படிங்கிறானான். யாரா அப்படின்னு, நான் தான் ராவணன் வந்திருக்கேன். ஐயோ தலைவலி, எதுக்கடா வந்து தொலைச்சே அப்படிலாம் போன சொல்லி அனுப்பிச்சேன் இல்லையோ அப்படின்னோடனே, இல்லை எனக்கு ஒரே ஒரு விஷயம், இந்த ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் 14,000 ராட்சசாலை கொண்டுட்டாளா அப்படின்னா கண்டிப்பாக கொண்டு இருப்பா, அந்த சைடே நீ போகாதன்னு சொல்லி தானே அனுப்பிச்சேன் திருப்பி எதுக்கு வந்த அப்படின்னா, இல்லை எனக்கு ஒரு உபகாரம் பண்ணணும் அப்படின்னா, என்னன்னு சொல்லி தொலை ராமன் விஷயமா எதுவும் கேட்காத வேற ஏதாவது ஹெல்ப்னா பண்ணுறேன் அப்படின்னா, இல்லை இந்த ராமன் இருக்கானேன்னு திருப்பி ஆரம்பிச்சேன், இப்போ தானே சொல்லாதன்னு சொல்கிறேன் அந்த பேரை திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கேன், ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னா, இந்த ராமன் அண்ணி அன்னைக்கு அந்த அடித்தான் அதுலேருந்து அவன் ஞாபகமாகவே இருக்கு. என்ன ஞாபகம் அப்படின்னா, காட்டில் இந்த ஆசிரமத்துக்கு உள்ளேருந்து வெளில வந்து பார்ப்பேன், மரங்கள்லாம் பெருசு பெருசாக நிற்கும், அந்த மரத்தெல்லாம் பார்க்குறச்சே ராமன் தான் மர உரி அணிஞ்சின்னு வந்து என் எதிர்க்க நிற்கிறானோன்னு எனக்கு ஒரே பயமாக இருக்கும். விரக்ஷே விரக்ஷேச்ச பஷ்யாமி சீரகிருஷ்ணா ஜினாம்பரம் கிரகீத தனுஷம் ராம ராம ராமம் பாஷஹஸ்த விமாந்தகம். இந்த பாஷகையரை வச்சுட்டு எவன் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த ராமன் வந்து வில்லை வச்சுட்டு என் எதிர்க்கடிக்கிற மாதிரி இந்த மரத்தெல்லாம் பார்த்தாலே இருக்குது. அது மட்டும் இல்லை, ராத்திரியில் நன்னா தூங்குவேன், திடீர்னு அன்னைக்கு என்னை சமுத்திரத்தில் தண்ணானே ராமன் அவனோட ஞாபகம் வந்துடும். வந்தவுடனே உத்ரமாமி விசேதனா கனவு வந்துட்டுனாலே எழுந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நாளைக்கு தூக்கமே இருக்காது எனக்கு. எப்போ பாரு நம்மளுக்கெல்லாம் கூட ராமனை பற்றி கனவு வரமாட்டேங்கிறது, ஆனால் மாரீச்சனுக்கு வந்திருக்குன்னா இந்த ராமனுடைய பாணங்களுடைய பிரபாவம் என்னன்றது தெரியுது. அது மட்டும் இல்லை, எனக்கு ராமான்னு சொல்லாத சொன்னாலே எனக்கு பயமாக இருக்குது. அவன் பேசுகிறச்சேவே பயத்தோட எக்ஸ்ட்ரீமில் நின்று பேசுகிறானா, ஏன்னா ராமபாணத்தை பார்த்துருக்கான் அவன் அனுபவிச்சிருக்கான் அந்த ராமபாணம் எப்படி இருக்கும்னு சொல்லிகிட்டே இருக்கிறச்சே வால்மீகி எவ்வளோ க்ளோஸாக அந்த கேமராவை ஃபாலோ பண்ணுறாருன்னா, அவன் பேசுகிறச்சே பயத்தில் இந்த உதடெல்லாம் ட்ரை ஆகி வெடிச்சிருந்தான். அந்த வெடித்த உதட இப்படி நாக்கால் இப்படி நக்கிக்கிறான், அதை முதக்கொண்டு ஓஷ்டவ் பரிரிஹன்னு சுஷ்கவ் அப்படின்னு சொல்லி இந்த உதடெல்லாம் பயத்தில் வெடித்து போய் ட்ரை ஆகிடுத்து அதை நக்கின்னு பேசுகிறான் அப்படின்னு வால்மீகி சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் ராமன் மட்டும் இல்லை, ரத்னம் ரதம் ரால ஆரம்பிக்கிற எந்த வார்த்தையும் முன்னாடியே சொல்லாத தயவு செய்து, எனக்கு தலைவலியா இருக்கு ராமன்னு நீ, அதனால தான் ஒன்ன ராவணன்னே கூட மாட்டேன், தசானனன் தசானன் 10 தலை 10 தலைன்னே கூப்பிடுவோம், ஒன்னு ராமன்னே எனக்கு வார்த்தையை சொல்லாத எனக்கு அவ்வளோ பயமா இருக்கு அப்படிங்கிறானோ. அது மட்டும் இல்லை, ராமன் நீ என்ன நினச்சிட்டு இருக்க காட்டை விட்டுட்டு யாரோ ராவணன் சொன்னானோ, ராமன் என்ன பெரிய பிரபாவத்தெல்லாம் என் முன்னாடி பேசாத, நான் லங்கேஸ்வரன், எனக்கும் தனி பிரபாவங்கள்லாம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அவனே லோஃபர், காட்டில் அவன் அம்மா துரத்திட்டான் காட்டில் வந்து உக்காந்துட்டு இருக்கான், ஒன்றுக்கும் ஆகாத பையன் அவன், அவன் முன்னாடி என் பிரபாவத்தெல்லாம் பேசாதன்னு ராவணன் சொன்னானான். நீ அப்படி நினச்சிட்டு இருக்கேன், ராமன் அப்படி கிடையாது, ராமோ விக்கிரகவான் தர்மஹா அப்படின்னு சொல்கிறார். யார் ராட்சசன் சொல்கிறான் ராமனை பற்றி, அப்படின்னா ராமனுடைய பிரபாவம் என்னன்றது தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ராவணன் என்ன பேச ஆரம்பிக்கிறான்னா, நீ எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணும் என்ன அப்படின்னா, ராமன் லக்ஷ்மணன் இருப்பா ஆசிரமத்தில், அப்போது நீ ஒரு மான் வடிவில் போகணும், போய் ரொம்ப கவர்ச்சிகரமாக இருக்கணும், நீ சாதா மான் மாதிரி இருந்தாலே அழகாக இருக்கும், நீ எக்ஸ்ட்ரா அழகெல்லாம் பண்ணிட்டு போகணும், பண்ணிட்டு போனோம்னா சீதா உன்னை பார்த்த உடனே கேட்பா எனக்கு அதை பிடிச்சி கொடுக்கணும், நீ ராமனை எப்படியான அழிச்சிட்டு போகணும், அங்கேருந்து ராமன் குரலில் திருப்பி கத்தணும், கத்தினோடனே லக்ஷ்மணனும் வரும், அந்த சமயம் பார்த்து நான் போய் சீதையை தூக்கிடுறேன், இதுதான் பிளான்னோடனே மாரீச்சனுக்கு கைகாலெலாம் நடுங்கிறது. ஆனால் சொல்லிட்டான், எய்தர் நீ இதை பிளானை கேட்காத போனால் இங்கேயே உன வெட்டி போட்டுருவேன் அப்படின்னாவான். மாரீச்சன் யோசித்தான், உன் கையில் செத்து போகிறதுக்கு ராமன் கையில் செத்து போனால் நல்ல நல்ல கத்தியான கிடைக்கும், அதனால் நான் பண்ணுறேன்னு ஒத்துட்டான். ஒத்துட்டதுக்கப்புறம் அடுத்த நாள் காத்தால ராமாஷ்டிரமத்துக்கு முன்னாடி ராமன் இருக்கிற இடத்துக்கு முன்னாடி ஒரு தங்க மான், இந்த மானில் புள்ளியெல்லாம் இருக்கும், அந்த புள்ளியெல்லாம் நவரத்ன கல்லெல்லாம் புதிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மானம், அந்த பாதம் குளம்படின்னு சொல்லுவாள் மானோட கால்,
அந்த கல்லாம் கோல்டுனாலேயே, கோல்டில் நவரத்னத்தையும் பதிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி குட்டி குட்டியான கல், அது பார்த்தாலே தெரியும் இது நார்மல் மான் இல்லை அப்படின்னு. ஆனால் ரொம்ப ஆச்சரியமாக பக்கத்தில் இருக்கிற மான்லாம் பயப்படுறதான், இது ராட்சசன்தான், அதுக்கு அவாவாளுக்கு தெரியுமோ இல்லையோ, இது நம்ம இவன் மனுஷன் இல்லை இவன் வேற ஏதோ அப்படின்னு நம்மளாம் ரோபோவை பார்த்து சொன்னோன்னா, அந்த மாதிரி மான்லாம் பார்த்துட்டு இது நார்மல் நம்ம கேங் இல்லை இது இது வேற ஏதோன்னு சொல்லி அந்த மான்லாம் பயந்து ஓடுறான் இதுக்கிட்டே வராமல். இவனும் நாக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான், ஆஹா நல்ல மான்லாம் பக்கத்தில் வந்திருக்கு நம்மளால் சாப்பிட முடியலையே அப்படின்னு மாறிச்சென்றிருக்கான். அப்போ உடனே சீதா அதை பார்க்குறான், பார்த்துட்டு லக்ஷ்மணர் எங்கேயோ காய்கறிலாம் எடுத்துன்னு வரத்துக்கு போயிருக்க, சீதா கேட்குறான் அண்ணா சீக்கிரம் வாங்கோ சீக்கிரம் வாங்கோ அப்படின்னு. ராமன் உள்ள ஏதோ பண்ணிட்டு இருக்க, என்ன என்ன இதுக்கு இவ்வளோ சீக்கிரம் கூப்பிட்றாளே என்ன இது அப்படின்னா, கூப்பிட்றதே அழகு, அகச்ச அகச்ச சீக்கிரம் பை ஆரியபுத்திர சகானுஜகான்னு, ஆரியபுத்திரா ஆத்துக்காரரே கொஞ்சம் சீக்கிரம் வாங்கோ அப்படின்னாலும் என்ன என்னம்மா அப்படின்னோடனே, இங்கே பாருங்கோட இந்த மான் எவ்வளோ அழகாக இருக்குது, இதை எனக்கு குடிச்சு கொடுங்கோட அப்படின்னு கேட்டாலும், அப்போ தான் லக்ஷ்மணர் கரெக்டாக இங்கே எந்தோ காய்கறியெல்லாம் எடுத்துகிட்டு வரான். வந்த உடனே இது சொல்கிறாரன், பார்த்த உடனே இது இது மானே கிடையாது அண்ணாமண்ணி, முதல்ல நீங்கள் ஆசிரமத்து உள்ளே போங்கோ, இங்கே இருக்கவே கூடாது நீங்கள் அப்படின்னாராம். ஏன் அப்படின்னா இது வந்து மாயைஷாகின சம்சயா, இது மேஜிக் தான், இது இது வந்து சாதாரண மான் கிடையாது, இது மொத்தம் வந்து ராட்சசாளுடைய சூழ்ச்சி இது அப்படின்னு சொல்கிற. ஏவம் ரத்ன விசித்திரோசோ மிருகோனோ அஸ்தி மிருகோன்றபா, இந்த மாதிரி ரத்னம் உள்ள மிருகம் எதானோ பார்த்துருக்கோமா இது வரைக்கும்? அது மட்டும் இல்லை, ஜெகத்யாம் ஜெகதீநாதா, ஜெகந்நாதன் நீர் தான், ராமன் ராமனை பார்த்து சொல்கிறார் நீர் தான் உலகத்தில் மான் புலி மனுஷா எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணுறதே நீர் தான், உம்ம சிருஷ்டியில் இந்த மாதிரி ஒரு வஸ்துவே கிடையாது, அப்போ இதுலேருந்தே நீர் தெரிஞ்சிக்க வேண்டாமான்னு சொல்கிறார் லக்ஷ்மணன். அதை தாண்டி சீத்தை பேசுகிறாளாம், இல்லைன்னா எனக்கு பிடிச்சே கொடுத்தே ஆனோம், ஏன்னா ஊருக்கு ஊர்லேருந்து எங்கேருந்தானே ஊர் கொஞ்ச நாள் ஊரை விட்டுட்டு ஊர்லேருந்து திருப்பி ஆற்றுக்கு வந்தோன்னா ஆற்றுல இருக்கிறவள்லாம் கேட்பாரோ எனக்கு என்னப்பா ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன்னு, அந்த மாதிரி கௌசல்யா அம்மா என்னை கேட்பா என்ன வாங்கிட்டு வந்தேன்னு, அப்பா கௌசல்யா அம்மாவுக்கு இந்த மானை கொடுப்பேன், நம்ம ஆற்றுலேயே இது வளர்ந்ததுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், நிறைய பேர் வந்து நம்ம ஆற்றுக்கு வந்து பார்த்துட்டு போவா, இதை நம்ம இதை வந்து ஷோகேஸ் மாதிரி பண்ணிடலாம் இந்த மானை அப்படி இப்படின்னு சொன்னோடனே ராமன் பார்த்த, என்னடா இது நம்மளுக்காக காட்டை விட்டுட்டு நாட்டை விட்டுட்டு காட்டுக்கு வந்திருக்கா, ஒரு வார்த்தை நீ வரைக்கும் இது வேணும் அது வேணும்னு கேட்டதில்லை, அப்பேற்பட்ட சீத்தை கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மணன் சொல்கிறாராம், மானாக இருந்தால் பிடிச்சிட்டு வரேன், இல்லை ராட்சசன் மாறிச்சனாக இருந்தால் கொண்டுட்டு வரேன் அப்படிங்கிறாராம். சொல்லிட்டு ஆசிரமத்தை விட்டு இப்படி போகிறாராம், எக்காரணத்தை கொண்டு நீ சீத்தையை விட்டுட்டு போகாத அப்படின்னு வேற சொல்லிட்டு போகிற, சொல்லிட்டு போகிறச்சேவே இப்படி கொஞ்சம் தூரம் போய் பின்னாடி சீத்தையை திரும்பி பார்த்தார், சந்திரருக்கு ஓமை சார்ந்த வதனத்தாள் சலத்தை நோக்கின்னு கம்பன் இங்கே வர்ணிக்கிறார். கடைசி தரம் பார்க்குறார் ராமன், இதுக்கப்புறம் பார்க்க போகிறது கிடையாது. அப்போ எப்படி இருந்தாள்னா சந்திரன் மாதிரி சீதை இருந்த, சந்திரன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சீதையோட முகம் இருந்து தான் அதை அப்படி பார்த்துட்டு கிளம்பின, அதுதான் கடைசி பார்வை. அதுக்கப்புறம் அந்த மானை துரத்திட்டு போகிற, அந்த மான் கொஞ்சம் தூரம் அப்படி ஸ்லோவாக போகிறது, அதுக்கப்புறம் வேகமாக போகிறது. ராமன் பார்த்த வேகமாக போய் ஓடினா தான் பிடிக்க முடியும்னு தெரிஞ்சு ஓடுறாரு ஓடுறாரு, அதுவும் என்ன வேகமாக ஓடுறது, அப்புறம் தெரிஞ்சு போச்சு இது வந்து ஓடினா பிடிக்கிற விஷயம் இல்லை, நம்ம பானத்தை எடுத்து அடிப்போம்னு சொல்லி அடிக்கிறார். அடித்த உடனே அது அடித்த உடனே இப்படி மேலே பறக்கிறது, அந்த ஆரோ உடம்பை அம்பு அம்பில் உடம்பை வா உடம்புல அம்பை வாங்கிட்டு அப்படி மேலே எகிர்றது, எகிறச்சே மானா எகிறது, கீழே உழைச்சே ராட்சசனா உழறது, அப்படி எகிறச்சேவே கத்திடுது, ஹா சீதே ஹா லக்ஷ்மணா திராகி அப்படின்னு கத்திடுது, ராமர் குரலில் கத்திடுது. அப்போ உடனே ராமனுக்கு ஒரே பயம், என்னடா இது நம்ம ரொம்ப தூரம் ரொம்ப மைல் நம்மளை கூட்டின்னு வந்துடுது, இப்போ என்னடா இப்படி கத்துறது, லக்ஷ்மணன் நம்மள்கிட்ட வராமல் இருக்கணுமே சீதையை பார்த்துட்டே இருக்கணுமே நினச்சிட்டே திருப்பி இவர் திரும்பின்னு இருக்கார், பல மைல் தாண்டி போயிட்டா. ஆனால் இந்த குரல் ஆசிரமத்தில் இருக்கிற சீதைக்கும் லக்ஷ்மணனுக்கும் கேட்டுது, லக்ஷ்மணன் வாசலே உட்காந்துட்டு இருக்கார், அவர் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல, ஆனால் சீதை பதறா, என்னடா இது நம்ம ஆத்துக்கார் குரலாக இருக்குது, அதுவும் ஹா லக்ஷ்மணா ஹா சீதே திராகி, ஹான்னா சம்ஸ்கிருதத்தில் ஐயோன்னு அர்த்தம், ஐயோ லக்ஷ்மணா ஐயோ சீதே காப்பாத்துங்கள், திராகின்னா காப்பாத்துன்னு அர்த்தம், ஐயோ நம்ம எங்கள் ஆத்துக்காரர் தான் கத்துற போய் சீக்கிரம் போய் காப்பாற்றுங்கோ அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணரை பார்த்து சொல்கிறார். அவர் அசையவே இல்லையா, காப்பாத்துன்னு சொல்லியிருக்கார் இப்போ கூட போய் காப்பாற்ற மாட்டேங்கோ அப்படின்னு சீதை கேட்கறச்சே, குரல் அண்ணாது தான் ஆனால் குரலில் அந்த விஷயம் அண்ணாது கிடையாது அப்படின்னாரான். எஸ் திராகீதி சப்தம் தேவி எஸ் திராயேதி திரசானபி, 33 கோடி தேவர்களை காப்பாற்றுறவர் நம்மளை காப்பாற்றுன்னு நான் கூட போகிறேன், அதனால் இது குரல் வேணாம் அண்ணாது, குரலில் வந்த விஷயம் அண்ணாது இல்லைன்னு சொல்லி அவர் அப்படியே தான் உட்காந்துட்டே இருக்க, சீதை வந்து கண்ட்ரோலை இழக்கிறா. என்ன அப்படின்னா அவளை பொறுத்த வரைக்கும் அது அவர் ஆத்துக்கார குரல், காப்பாற்றுக்கு வேற கேட்டிருக்கு, ராட்சசனை துரத்தின்னு போயிருக்கார், என்ன ஆயிருக்குன்னு இவளுக்கு பயம். உடனே சொல்கிறா,
அண்ணாவை கொண்டுட்டு என்னையும் ராஜ்யத்தையும் அனுபவிக்கலான்னு தான் நீங்கள் இங்கே வந்திருக்கான்னு எனக்கு தெரியும்ப்பா, நீ இப்படி இருக்காதா? இல்லை, பரதன் தான் உன்னை அனுப்பிச்சானா என்னையும் ராமனையும் கொண்டுட்டு ராஜ்யத்தை நீங்களே சம்பாதிச்சுக்கிறதுக்காக வந்திருக்கீங்களா? நீங்கள் நீ இப்படி இப்போ இப்படி இருப்பான்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆ ஒன்று லக்ஷ்மணன் அண்ணா கத்துறா, கத்திட்டு நீ இப்போ போகிறன்னா நான் கோதாவரியில் போய் உழுந்து சமாதி ஆகிடுவேன், நான் என்ன நானே கொண்டுப்பேன் அப்படிங்கிறா. அதெல்லாம் கேட்ட உடனே லக்ஷ்மணனுக்கு ரொம்ப மனசு ரொம்ப இதுவாகிடுது. முதல்ல சொல்லி பார்த்தேன், எப்போ ஏற்பட்ட ராட்சசாள் தேவாள் எப்போ ஏற்பட்டவா வந்தாலும் அசக்கியா தவ வைதேகி பர்தா சேதம் அசம்சயா, ஒருத்தராலையும் ராமனை ஒன்றுமே பண்ண முடியாது பண்ணி அப்படிங்கிறாராம். இப்போ இல்லை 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 நீ போய் தான் ஆனும் அப்படின்னு சொன்னோடனே இந்த சர்க்கமே ரொம்ப அழகாக இருக்கும். லக்ஷ்மணர் என்ன சொல்லுவாருன்னா, உங்க ஆத்துக்காரரை ஜெயிக்கிறதுக்கு ஒருத்தரால முடியாதுன்னு இவ சொல்லுவா. இவ சொல்றச்சே உங்கண்ணா நீ தான் போய் காப்பாற்றணும், உங்கண்ணா நீ உங்கண்ணான்னு இவ பேசுவா, இவர் பேசுறச்சே உங்க ஆத்துக்காரர் அப்படின்னு பேசி அந்த சர்க்கமே நல்லா இருக்கும் பாராயணம் பண்றச்சே. அப்படி பேசிட்டே இருக்கச்சே ரொம்ப கொடுமையா பேசிட்டா, பேசி அனுப்புறா லக்ஷ்மணனை. லக்ஷ்மணன் இந்த இடத்துல சில பேர் சில ராமாயணத்துலலாம் லக்ஷ்மண் ரேகா அவங்க போட்டுட்டு போனார் ஆசிரமத்தில் அந்த கோடை கிழிச்சிட்டு போனார் அப்படிங்கிற அதெல்லாம் வால்மீகி சொல்லலை. அவளே ஒன்று கிரியேட் பண்ணி லக்ஷ்மண் ரேகான்னு அது கரப்பாம்பூச்சி மருந்துக்கெல்லாம் அது கடைசியில் பேராக வச்சுட்டா. இப்போ லக்ஷ்மண் ரேகான்னா இந்த கரப்பாம்பூச்சி வராமல் இருக்க இந்த சாக் பீஸுக்கு பேரெல்லாம் வச்சு அப்படி வச்சுருக்கா. வால்மீகி ராமாயணத்துலலாம் அப்படி இல்லை. அந்த மாதிரி அவரும் கிளம்புறாரு, லக்ஷ்மணன் கிளம்பி ராமன் இருக்கிற இடத்துக்கு போய் சேர்றச்சேவே ராவணன் இங்கே ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கான். இவெல்லாம் கிளம்பணுங்கிறதுக்காக தான் இப்போ ஏற்பட்ட பிளான் பண்ணோம். அந்த பிளான் நடந்துட்டு, ஏன்னா ராமருக்கு மட்டும் பயம் இல்லையா ராவணனுக்கு, லக்ஷ்மணர்கிட்டையும் பயமா, அதனாலதான் லக்ஷ்மணனையும் கிளம்பினதுக்கப்புறம் சீதையை தூக்கிறதுக்கு வரான். வரச்சேவே எப்படி வரான் அப்படின்னா, சன்னியாசி வேஷம் போட்டுண்டு சிக வச்சுட்டு சன்னியாசி வேஷத்தில் கொடையை வச்சுட்டு வரானா. சிக்கி சத்ரி உபானகி அப்படிங்கிற, அது மட்டும் இல்லை வந்து பேசுகிறாரா யாருமா நீ? சன்னியாசின்னா ஸ்திரீகளோட கை இந்த இடம் வரைக்கும் தான் பார்க்கணுமா, ஏன்னா இந்த இப்படி தான் அவள் தானம் பண்ணுவா, சாதம் போடுவாள், சன்னியாசிகளுக்கு பிக்ஷை போடுவா. அப்படி போடுறச்சே இது வரைக்கும் தான் பார்க்கணும்னு சாஸ்திரம் இருக்குது, முழங்கை வரைக்கும் தான் பார்க்கணும்னு. அவன் பேசுகிறதே தாறுமாறாக பேசுகிறானா, நீ என்னம்மா இவ்வளோ அழகாக இருக்க, உன்ன மாதிரி அழகை நான் பார்த்ததே இல்லையே, நீ யாரு ஆகும்னு பேசுகிறானா. கேட்டதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் சொல்லணும்னு நினைக்கலையே சீதை. ஆனால் அப்புறம் நினச்சாலும் சன்னியாசியாக வந்திருக்கான் ஒரு ரிஷி, இது ஏதாவது நம்ம பதில் சொல்லணும்னா சாபம் விட்டுற போகிறது அப்படின்னு பயத்தில் அனுந்தோகி சபேதமாம் சாபம் விட்டுற போகிறாருன்னு அல்ல சொல்கிறானா. நான் தசரதன் மாட்டு பொண்ணு, எங்கள் அப்பா பேர் ஜனகன்னு, எங்கள் ஆத்துக்கார் பேர் ராமன்னு ஒரு ராமாயணத்தை இவ்வளோ சொல்கிறான் ராவணனுக்கு. சொன்ன உடனே இவன் வந்து ராவணன் பேச ஆரம்பிக்கிறானா, ஆசிரமத்துக்குள்ளேயே வந்து பேசுகிறானா. என்ன அப்படின்னா, நான் வந்திருக்கிறவன் சாமானியமான ஆளுகளமா லங்கேஸ்வரன் அப்படின்னு சொல்லி தன்னோட சுயரூபத்தை காமிச்சானா. பத்து தலை 20 கை அப்படி ஜெய்ஜாண்டிங்காக நின்னானான் ராவணன். சீதை பயந்து போனாலும் பயந்தது மட்டும் இல்லாமல் ஆனால் எதிர்த்து பே சொல்கிறான், ராவணனே சொல்கிறான், எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை எப்படியான நான் தூக்கிட்டு போய் என் ராஜ்யத்தில் வச்சுக்கணும்னு பார்க்குறேன், அதனால் நீ என் கூட வந்துரு அப்படின்றான். சீதை கூப்பிடுற தூரத்தில் ராமன் இருக்கார் பயப்படுவாளர்னு. சீதை அவளோட ஆகும் ராவணனோட இடத்துல இருந்தே பேசுறச்சேவே திருணமந்திரத்தை கிருத்தான் புல்ல துருப்பா புல்ல போட்டுட்டு பேச போகிறார் ராவணன் கிட்ட. தாமீடு அப்போ எப்படி பேசுகிறான்னா, எதந்தரம் சிம்ம சிங்காலயோர்மனே எதந்தரம் சிந்தனிகா சமுத்திரயோகோ. அது மட்டும் இல்லை, மகேந்திரகிரி விவாகம்யம் மகேந்திர சதுஷம் பதிம் மகோததி விவாக்ஷோபியம் அகம் ராம அனுப்ரதா. நீ என்னப்பா என்ன நினச்சிட்டு இருக்க, பெரிய மகேந்திர மலை மாதிரி எங்கள் ஆத்துக்காரர் இருக்கார் எனக்கு, நீ வந்து ஒரு குட்டை மாதிரி இருக்க, எங்கள் ஆத்துக்கார சமுத்திரம் மாதிரி இருக்க, உனக்கும் ராமனுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, நான் போய் உன்னை ஏற்றுட்டுருவேன் நான், உன்னை பிடிச்சிடுமா எனக்கு, நான் எப்பேற்பட்ட கோதண்டபாணியோட புஜதண்டத்தை ஆசிரியிருக்கேன், சிங்கத்துக்கும் நாய்க்கும் என்ன வித்தியாசமோ கழுதைக்கும் புலிக்கும் என்ன வித்தியாசமோ சமுத்திரத்துக்கும் குட்டைக்கும் என்ன வித்தியாசமோ அப்பேற்பட்ட வித்தியாசம் உனக்கும் ராமனுக்கும், அதனால் உன்னெல்லாம் ஆசைப்பட்டுருவேனா நான் அப்படின்னு கர்ஜிக்கிறா சீதை. அது மட்டும் இல்லை, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, ராமனுடைய பத்தி அபகரிச்சு போனா அப்படி சந்தோஷமா இருந்துடலாம் நினைக்கிறியா? அக்ஷிசூச்சியா பிரபிருதி ஜிஹ்வயா லேடி சக்ஷுரம், சூலத்தை எடுத்து கண்ணில் குத்திட்டு சந்தோஷமா இருக்கலாம் நினைச்சிட்டு இருக்கியா? இல்லை பழுக்க பழுக்க காய்ச்சின இருப்ப நன்னா நாக்கால நக்கிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா? இல்லை நட்டு வச்ச சூலத்திலேயே நடக்கலாம் நினைச்சிட்டு இருக்கியா? இந்த மாதிரிலாம் நீ என்ன சந்தோஷமா இருந்துடலாம் நினைக்கிறியா? ராமன் வந்தேர்னா உன் கதையே வேற அப்படின்னு கர்ஜிக்கிறா. அது மாத்திரம் இல்லாமல் சொல்கிறா, ராமனை தவிர வேறு யாரையும் நான் பார்க்கவும் மாட்டேன், எனக்கு ராமன் தான் எல்லாம் அப்படின்லாம் சொன்ன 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 இவனுக்கு கோவம் வந்துடுது. வந்தான்,
இவன் ஓடுறான், இவன் துரத்துறான், இவன் சீதை ஓடுறான். பார்த்தான் சீதையை தள்ளக்கூடிய மன்னன் பிடிச்சிட்டு தூக்குறான். இந்த இடத்துல ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், சீதையை ராவணன் தொட்டுட்டானே அப்படின்னு யாரும் நினைக்கக்கூடாது. தொட்டுட்டான் தான், ஆனால் தொடரச்சே அவனோட ஸ்திதி எப்படின்னா, இதே தான் இவனுக்கு ராவணனுக்கு தொழில், வேறையே கிடையாது. கொலை கொள்ள கற்பழிப்பு மட்டும்தான் ராவணனுக்கு வேலையாக வச்சுட்டுருந்தான். அப்போது ஒரு நாள் வேகவதின்ற ஒரு பொண்ணை கடத்தினான் ரிஷி பத்னியாக. அவளை கடத்தினாச்சு, அவளை சொல்லிட்டா சாபம் விட்டுட்டா அவள். என்னென்னா, இன்னொரு தரம் காமத்தோட நீ இன்னொரு பொண்ணை தொட்டன்னா உன் மண்டை வெடிச்சிடும் அப்படின்னு சபதம் விட்டுருக்கான் அந்த வேகவதிங்கிறவ. அப்புறம் எப்படி இப்போரா சீதையை தூங்குறச்சே அவன் வந்து அவன் தலை வெடிச்சு போலையேன்னு கேட்கலாம். அதுக்கும் பதில் இருக்குது. என்னென்னா, சீதையை தூக்கிறச்சே ரொம்ப கண்ட்ரோல்டாக தூக்கினான் ராவணன் அப்படிங்கிறது தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இல்லைன்னா தலை வெடிச்சிருக்கணும், ராவணன் 10 தலையும் வெடிச்சிருக்கும். வெடிக்கலை அப்படிங்கிறப்பவே அவனுக்கு என்ன பாவம் வந்துடுதுன்னா, நம்ம அம்மாவை தூக்குறோம் அப்படிங்கிற பாவத்தில் சீதையை தூக்கினான். நம்மளாலலாம் அப்படி முடியாது. ராவணன் பெரிய தபஸ்வி, சும்மா சொல்லக்கூடாது. ராவணன் வந்து கைலாசமலையே ஆட்டினவன், பராக்கிரமம் ஜாஸ்தி, சிவ பூஜை பண்ணவன், நிறைய வேதங்கள்லாம் தெரிஞ்சவன் தான் ராவணன். ஆனால் புத்தி இப்படியும் போகும், அதாவது இந்த மேடையிலையும் பேசி பைசா வாங்கிப்பேன், அந்த மேடையிலையும் பேசி பைசா வாங்கிப்பேங்கிற மாதிரியான ஆள் ராவணன். அப்படி இருக்கான், தூக்கிட்டான். தூக்கிட்டு அவன் ஒரு விமானத்தை கொண்டு வந்திருக்கான். அந்த விமானத்தில் பிசாசெல்லாம் கட்டி வச்சுருக்கான், பிசாசெல்லாம். அந்த பிசாசுகள் வாயிலேருந்து நெருப்பு பறக்கும். அப்போ ஏற்பட்ட விமானத்தில் சீதையை ஏற்றிட்டு வண்டியை மேலே கிளப்பிட்டான் ஃப்ளைட்டு மாதிரி. இந்த ஃப்ளைட்டு டுவர்ட்ஸ் லங்கா போகிறது, நாசிக்லேருந்து லங்கைக்கு டீப் சவுத் வரப்போகிறது. அப்படி வரச்சே சீதை கதர்றான். என்ன கதர்றான்னா, ஆமந்திரயேதனஸ்தானே கர்ணிகாரான் சுபுஷ்பிதான் க்ஷிப்ரம் ராமாய சம்சத்தம் சீதாம் ஹரதி ராவணஹா ஹம்சகாரண்ட வாகீர்ணாம் வந்தே கோதாவரீம் நதீம் க்ஷிப்ரம் ராமாய சம்சத்தம் சீதாம் ஹரதி ராவணஹா. நம்மளை இங்கே யாரான தூக்கி நீங்கிட்டு போகிறா, திருடனே வந்துட்டான்னா நம்ம கத்தலாம். அதில் திருடன் பிடிக்கணும்னா, நம்ம மாத்து பக்கத்தில் மனுஷா இருக்கா, காட்டில் யார் இருக்கா, ஒருத்தரும் கிடையாது இவா இருக்கிற இடத்துல. அப்போ இவ சீதை கதறச்சு என்னன்னு கதறானா, ஆமந்திரய தினஸ்தானே கர்ணிகாரான சுபுஷ்பித கர்ணிகார புஷ்ப மரங்களே, சீக்கிரம் ராமன் வந்தான்னா சொல்லுங்கோ, சீதையை ராவணன் அபகரிச்சுட்டு போகிறான் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, கோதாவரி நதி பெருசாக ஓடுறது, அந்த நதியை பார்த்து சொல்கிறா, ஹம்சகாரண்ட வாக்கீர்னா வந்தே கோதாவரி நரி, ஹம்சங்கள் மேயிற கோதாவரி நதியே ராமன் வந்தான்னா சொல்லு அவர்கிட்ட, ராவணன் சீதையை அபகரிச்சுட்டு போகிறான் அப்படின்னு இவன் கதறிட்டே போகிறா. கதறிட்டே போகிறச்சே எதிர்க்க ஒரு கழுகு வந்து தான், ஜட்டாயுன்னு பேர். அவர் வந்து ராவணனை பார்த்து சொல்லார், திஷ்ட தசக்ரீவா இருப்பா, அவசரப்படாத, யுத்தாதித்யம் பிரதாஸ்யாமி, உனக்கு யுத்தங்கிற விருந்து கொடுக்குறேன், வெயிட் பண்ணி என் கூட சண்டை போட்டுட்டு போனி, நீ சீதையை அப்படிலாம் அபகரிச்சிட முடியாது, நான் இருக்கேன் காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லி ராவணன்ட ஜட்டாயு பேசுகிற, சண்டை போடுற. நல்ல பெரிய யுத்தம் நடக்கிறது நடு வானத்திலேயே. ஜட்டாயு தன்னோட மூக்காலேயே ராவணனோட 20 கையும் வெட்டுறாராம். ஆனால் வெட்ட அது திருப்பி புத்துலேருந்து 20 மலைப்பாம்பு வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வருதான் ராவணன். அது மாயா கைகள், அவனுக்கு அதெல்லாம் தபஸ்னால சம்பாதிச்சு வச்சுட்டுருக்கான். அந்த கையெல்லாம் திருப்பி வருது. வந்தவுடனே பார்த்தார், சண்டை போடுற ராவணனா தன்னோட வில்லு எடுத்து எல்லா பானத்தையும் ஜட்டாயு மேலே அடிக்கிறார். அது எப்படி இருந்ததுன்னா, கூண்டுக்குள்ள ஒரு பறவை இருந்ததுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அம்புனாலேயே மூடப்பட்ட ஜட்டாயு இருந்தாராம். மொத்த அம்பையும் அப்படி தள்ளி நேரம் தள்ளி திருப்பி திருப்பி சண்டை போடுற ராவணனுக்கு நிறைய காயம் ஏற்பட்டுருக்கு, டயர்டாயிட்டான். பார்த்தான், இந்த பட்சிக்கு என்னடா பலம் அப்படின்னா, அந்த விங்ஸ் இதுதான் பலம் அதுக்கு, அதனால் அந்த ரெண்டு கையையும் வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பட்சத்தை சந்திரஹாசம்னு சிவன் தபஸ் பண்ணி சிவன்கிட்டேருந்து வாங்கின கத்தி, அந்த கத்தியால் அந்த மூக்கையும் ரெண்டு இறகுகளையும் வெட்டிடலாம். கீழே விழுந்துடுறாரு ஜட்டாயு. ஆனால் சீதை சொல்கிறா, நீங்கள் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்து ராமன்கிட்ட இந்த செய்தியை சொல்லிவிட்டு பிராணனை உடுங்கோ அப்படின்னு சொல்லி சீதை அனுகிரகம் பண்ணிட்டு போகிற மேலே விமானம் பறக்கிறது. பறக்கிறச்சேவே கொஞ்சம் தூரம் ரிஷ்யமூக்கம் அப்படின்னு ஒரு மலை, அது எங்கன்னா ஹம்பி, கர்நாடகாவில் இருக்கிற மலை அது. அந்த மலையில் ஒரு 4 வானரால் உட்காந்துட்டு இருக்கான்றது. மேலேருந்து சீதை பார்த்தா, தான் கழுத்தில் இருந்த சின்ன சில சில ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் தன்னோட புடவையை ஒரு முனையில் கிழித்து கட்டி, ராமன் வந்தால் இவா அந்த ஆபரணத்தெல்லாம் கொடுக்கணும்னு சங்கல்பம் பண்ணி போடுறா கீழே. மகாலட்சுமி சங்கல்பம்லாம் நடக்காமல் இருக்குமா, இவா தான் திருப்பி ராமன் வந்தவொடனே இந்த ஆபரணத்தெல்லாம் எடுத்து காமிக்க போகிறா. இவா கீழே போட்டால் அது கீழே விழுந்தது. மேலே லங்கைக்கு போகிறது விமானம், லங்கைக்கு போய் இறக்கிது விமானம். இறங்கி பெரிய அசோகவனம்னு ஒரு பெரிய கார்டன், பொட்டானிக்கல் கார்டன்னு ஊட்டியில் சொல்கிறோமே, அதோட பெரிய கார்டன். அந்த கார்டனில் நிறைய விருட்சங்கள்லாம் எப்படின்னா, இப்போது ஜெனட்டிக் இன்ஜினியரிங்னு ஒரு
ஒரு சயின்ஸ் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. எப்படின்னா ஒருத்தரோட ஆட்ரிபியூட்ஸை இன்னொருத்தருக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி. எப்படின்னா ஒருத்தர் நன்னா வரைவார் அப்படின்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த ஆட்ரிபியூட்ஸ், அந்த கேரக்டரிஸ்டிக், அந்த வரைகிற தன்மையை வரையவே தெரியாத ஒருத்தனுக்கு வர வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பேர் தான் ஜெனட்டிக் இன்ஜினியரிங்னு பேர். அந்த ஜெனட்டிக் இன்ஜினியரிங்னா ராவணன் காலத்திலேயே இருக்குதான். எப்படின்னா ராவணனுடைய அசோகவனத்தில் இருக்கிற மரம், ஒரு மரம் பாதி தங்கமாக இருக்கும் பாதி வெள்ளியாக இருக்குமா? மரம்னா மரம் மாதிரி இருக்காதான். மரத்துலேருந்து வர்றதெல்லாம் பழம்லாம் இல்லாமல் ரத்னங்கள்லாம் முளைக்குமா அதில்? அது மாதிரி அவன் சயின்ஸை வச்சு அப்படி பண்ணி வச்சுருக்கான். பார்க்கறதுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நம்மெல்லாம் போனால் மயங்கி போயிடும். அதனாலேயே நிறைய ஸ்திரீயை அவன் இந்த கடத்தின்னு வந்து வச்சு இந்த மாதிரி இடத்தெல்லாம் காட்டுவானான். காமிச்சு அவள்லாம் அதில் மயங்கிடுவான். மயங்கினவுடனே அவளை தன்னோட இதில் சேர்த்துட்டுருவானான். அந்த மாதிரி சீதையை பண்ணலாம்னு நினச்சிட்டுருக்கான். சீதையோட மகாலட்சுமியோட பார்வைக்கு இதெல்லாம் வந்து ஒன்றுமே குப்பை. அவள் வந்து அசோகவனத்தில் உட்காந்துட்டு இருக்காளா? எப்படி இருக்காங்கன்னா, நைஷாபிஷ்யதி ராட்சஸ்யா நேமான் புஷ்ப பலத்ருமான ஏகஸ்த ஹிருதயானோனம் ராமமேவான பஷ்யதி. பக்கத்தில் இருக்கிற மரம் செடி கொடி எதையும் பார்க்கறது இல்லை. சீதைக்கு சுற்றி காவலாக பல ராட்சசிகளை அப்பாயின் பண்ணியிருக்கான் ராவணன். அவளையும் பார்க்கறது கிடையாது சீதை. ஏகஸ்த ஹிருதயானோனம் ஒரே சிந்தனையாக ராமத்தியானமே பண்ணிட்டு இருக்காளாம் சீதை. இப்படி சீதை இந்த பக்கம் லேண்ட் பண்ணிட்டு ராவணன் தன்னோட ஆற்றுக்கு போனான் அப்படின்னு கேமராவை சீதா பக்கம் திருப்பிட்டு இப்போது ராமன் பக்கம் திருப்புறார் வால்மீகி கேமராவை. சர்வதா துஷ்கிருதம் கிருதம் லக்ஷ்மணன் வந்தானா, என்னப்பா உன்னை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், நீ என்னப்பா என்ன சொல் பேச்சு கேட்காம இப்படி வந்துட்டே, நீ பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொன்னாராம். சொன்னது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மணரோட கையை பிடிச்சிட்டே ஆசிரமத்துக்கு தன்னோட ஆற்றுக்கு வராராம். வரச்சேவே சகுனமே சரியில்லையாம். நரி எல்லாம் உள்ளிடுறது, எல்லா மிருகமும் பயந்து நாலா பக்கமும் செதறது. கிளைமேட்டே நன்னா இல்லை. அதுலேருந்தே தெரிஞ்சது ஏதோ ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுது. ராமர் ஆசிரமத்துக்கு வந்தார். வந்த உடனே பார்த்தார் சீதையே ஜானகி மைத்திலின்னு கூப்பிட்டார். ரெஸ்பான்ஸே இல்லை. லக்ஷ்மணன் இன்னொரு பக்கம் போய் தேடினார், இவர் ஒரு பக்கம் தேடினார், கிடைக்கவே இல்லை. தெரிஞ்சு போச்சு என்னவோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, சீதைக்கு ஏதோ ஆயிடுது அப்படின்னு ராமனோட மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுது. என்னடா ஆச்சு அப்படின்னு தெரியலையே அப்படின்னு கதறுற ஆசிரம் பக்கத்தில் யாராவது ஆ இருந்தானா கேட்கலாம். எங்கள் பொண்டாட்டி இங்கே யாராவது வந்தாடா என்னென்னு, அங்கே யாருமே இல்லை. அப்படி சுற்றி சுற்றி தேடுற, தேடி பார்த்தோம் ஒன்றும் ரெஸ்பான்ஸே கிடைக்கல. அப்புறம் தன்னைத்தானே இப்படி சொல்லி ஆறுதல் படுத்திக்கிறார். எப்படின்னா மான் கூட்டம் இருக்கான். இந்த மான் கூட்டத்துக்கு நடுவில் உனக்கு மான் பிடிக்கும், நீ மான் பின்னாடி ஒளிஞ்சின்னு இருக்கிறத நான் பார்த்துட்டேம்மா வாமா என்னை கத்த விடாத ப்ளீஸ் அப்படின்னு கேட்குற, ரெஸ்பான்ஸே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மரம் இருந்து தான் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சின்னு விளையாடுற வழக்கம் ஆகிவா ரெண்டு பேரும். அந்த மாதிரி நீ ஹைட் அண்ட் சீக்லாம் இப்போ விளையாடாதமா, உன்னோட புடவை தலைப்பை நான் பார்த்துட்டேன், எல்லோ கலரில் தெரியறதுமா, நீ வெள்ளவாமா அப்படிங்கிறாராம். ரெஸ்பான்ஸே இல்லை. அப்புறம் அழறார் அழறார் லக்ஷ்மணன் கிட்ட சொன்னாராம், என்னால் முடியாதுப்பா தேடுறதுக்கு முடியல, என்னோ ஆயிருக்கு சீதைக்கு ராட்சசாலெலாம் வந்து கொண்டுட்டு போயிருக்கா, அதனால தான் உன்னை வராதன்னு சொன்னேன் இல்லையோ, நீ இப்படி கேட்காம பண்ணிட்டேன்னு அழறார். அதுக்கப்புறம் தேடுறார், தேடி பார்த்தா இங்கேயாந்து கிடைப்பா அப்படின்னு சொல்லி மலைக்கு மலை நதிக்கு நதி நகரத்துக்கு நகரம் அந்த காட்டிலேயே சில பிரதேசங்கள்லாம் இருக்குது, எல்லா இடத்துலையும் தேடுற. விரக்ஷா விரக்ஷம் பிரதாவன் சஹ கிரேஸ்ஜாத்ரீன் நதான் நதீனின் பத்ராம விலபன் ராமஹ சோக பங்கா சங்கா விபுத்தா. சோகத்தில் தேடி தேடி இழைச்சி போய் உடம்பெல்லாம் டேன். நம்ம சம்மர்லெல்லாம் வரோம்னா உடம்பே அப்படி கருப்பாகிடும் ரொம்ப வெயில் அலைஞ்சோன்னா. அது மாதிரி ராமன் ரொம்ப டேன் ஆகிட்டார். அவருக்கு சன்ஸ்கிரீன்லாம் யாரும் கொடுக்கறதுக்கு அங்கே ஆள் இல்லை, அதனால் ரொம்ப தேடுறார். களைச்சி போயிட்டார். இதுக்கப்புறம் நடக்க முடியாது, வாயெல்லாம் வத்தி போயிடுது, கருப்பு திருமேனி ஆகிட்டார், டயர்டாயிட்டார், வேர்வையாக கொட்டுறது. என்னடா இது சீதை கிடைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறார். அழறத அழறதோட அடுத்த லெவல்ன்றது புலம்புறது, எனக்கு இது கிடைக்கலையே எனக்கு இது கிடைக்கலையேன்னு நம்மளே ரொம்ப கொஞ்ச நேரம் அழுவோம். அழுதுக்கப்புறம் சோகம் இருந்ததுன்னா சார் நம்மளுக்கு போய் இது கிடைக்காம போயிடுதுன்னா புலம்ப ஆரம்பிப்போம். அந்த மாதிரி ராமனுக்கும் மனுஷனாக இருக்கார் இல்லையா, அது அவரும் புலம்புறார். என்ன புலம்புறாருன்னா கதம்ப மரத்துக்கிட்ட போய் கேட்குறாரு. மரங்கள்லாம் பேசும், எப்படியான யாரான ஏதானா பண்ணிடுவாளான்ற நிலமையில் இருக்கார் ராமன். அதனால் கதம்ப மரத்துக்கிட்ட போய் கதம்ப பிரியாள சீதைன்றவ எப்போ பாரு உன்கிட்ட தானே வந்து உன் புஷ்ப கதம்ப புஷ்பத்திலாம் எடுத்துகிட்டு போவா, உனக்கு தெரிஞ்சிருக்கும் சீதை எங்கே போயிருப்பான்னு, அவளை பற்றி கொஞ்சம் சொல்லேன் அப்படிங்கிறான். கதம்ப எதி ஜானீஷே, உனக்கு ஏதாவது உனக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக, இத்தனை இங்கே தானே நின்றுருக்க நீ, உங்ககிட்ட தானே டெய்லி வருவா சீதை, அவளை பற்றி கொஞ்சம் சொல்லு அப்படின்னு கேட்குற. மரம் ரெஸ்பான்ஸே பண்ணல. அதுக்கப்புறம் அசோகவனம் அசோக மரம்னு அசோக மரம் நம்மளாம் பிரதட்சணம் பண்ணுறோமே அந்த அசோக மரத்துக்கிட்ட போய் கேட்குறான். அசோக சோகாபனுக சோகோ மகத சேதனம் தன்னாமானம் குருக்ஷிப்ரம் பிரியா சந்தரிசன சந்தரிசனே நம.
அசோகரம்னு உனக்கு ஏன் பேர், சோகமே இல்லாமல் பண்ணுவேன். ஆ சோகம், சோகம் இல்லாமல் பண்ணுறது தானே உன்னோட தன்மை. எனக்கு நான் இப்போ சோகமாக இருக்கேன், என் பொண்டாட்டி எனக்கு கண்ணில் காமிச்சு கொடுத்து என்னை சோகத்துலேருந்து விடுவி அப்படின்னு சொல்லி அசோக மரத்துக்கிட்ட போய் கெஞ்சறாராம். பார்த்தாரு யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணலை, தெரிஞ்சு போச்சு இவளுக்கு ஏதோ ஆயிருக்கு அப்படின்னு லக்ஷ்மணன்கிட்ட போய் சொல்லி லக்ஷ்மணன்கிட்ட கதறாராம். இல்லைப்பா நீ அயோத்தியா கிளம்பு, நான் இங்கேயே செத்து போயிடுவேன், சீதை இல்லைன்றப்போ எனக்கு என்ன, சீதா இல்லை, சீதை இல்லாத ராமன், ராமன் இல்லாத சீதைன்றதே கிடையாது, சீதை இல்லாமல் என்னால் உயிர் வாழ முடியாது, நான் கொஞ்ச நாளில் போயிடுவேன், நீ அயோத்தியாவில் போய் பரதன்ட்டையும் அம்மா கிட்டெல்லாம் சொல்லு ராமன் போயிட்டான் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, என்னால் அயோத்தியாவுக்கு வர முடியாதுப்பா உயிரை வச்சுட்டு, ரெண்டு காரணம், என்னால் அவ்வளோ தூரம் நடந்து வர முடியும் உயிரோட அப்படின்றது எனக்கு தோணலை, இன்னொன்று அயோத்தியாக்கே வரேன்னு வச்சுக்கோயேன், அங்கே ஜனகர் வந்திருப்பார், என் பொண்ணு 14 வருஷத்துக்கு கழிச்சு வரா அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்திருப்பேன், அவர் மூஞ்சியில் நான் என்னன்னு முழிப்பேன், என் பொண்ணு எங்கேன்னு கேட்டால் என்கிட்ட என்ன பதில் இருக்கும், அதனால் நான் என்னால் அயோத்தியாவுக்கு கண்டிப்பாக வர முடியாது, சீதை இல்லாமே என்னால் இருக்க முடியாதுப்பா முதல் விஷயம், அதனால் நான் மேல் லோகத்துக்கு சொர்க்கத்துக்கு போகிறேன் அப்படிங்கிறாராம். திருப்பி அவரே யோசிக்கிறேன், சொர்க்கத்துக்கு போனால் சொர்க்கத்தில் அப்பா இருப்பா, 14 வருஷம் முடியாமல் நான் எங்கப்பா இங்கே வந்தேன்னு கேட்டான்னா நான் எங்கே மூஞ்சத்துக்கு இப்போ வச்சுப்பேன், அதனால் என்னால் நான் இங்கே நான் காட்டிலேயே இருந்து எப்படியான போய் தொலைகிறேன், நீ முற்றுப்பா, நீ அயோத்தியாவுக்கு போய் ராஜ்யத்தை ஆடு அப்படின்னு சொல்கிறாராம். லக்ஷ்மணர் உடனே கன்சோல் பண்ணுறார், என்னன்னா மன்னி இங்கே தான் கோதாவரி நதிக்கு போயிருப்பா, நம்ம அங்கே போய் பார்ப்போம், அங்கே போய் பார்த்தா அவள் இருப்பானா, அவளுக்கு தான் எப்போ பார்த்து தண்ணியில் விளையாடணும்னு பிடிக்குமே, அதனால் நம்ம அங்கே போய் பார்ப்போம்னு சொல்லி கோதாவரி நதிக்கு கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போனால் நதி வெறிச்சோடி கிடக்கு, யாருமே இல்லை. அப்போ அந்த கோதாவரி நதியில் ஒரு பெரிய கல் இருக்குமா, அந்த கல்லை காமிச்சு பேசுகிற, அஸ்மின்மயா சார்த்தம் உதாரசீலா சிலாதலே பூர்வம் உபோபவிஷ்டா காந்தஸ்மிதா லக்ஷ்மண ஜாதஹாசா சுவாமாக சீதா பூவாக்கிய ஜாதம் அப்படிங்கிற அந்த கல்லை பார்த்துட்டு, நேர்த்தி தான்ப்பா இந்த கல்லில் நானும் சீதையும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம், சிரித்து பேசிகிட்டு இருந்தோம், நீ கூட பார்த்தல, இப்போ பாருப்பா சீதை எங்கன்னு அந்த கல் என்னை கேட்குற மாதிரி இருக்குது இப்போ எனக்கு அப்படின்னு சொல்லி கதறல. அதுக்கப்புறம் திருப்பி காட்டுக்கே வர, நதிக்கரையிலேருந்து காட்டுக்கு வந்து பார்க்குறா, பார்த்தா ஒன்றும் புரியல, இந்த இந்த காட்டில் இருக்கிற மரங்கள்லாம் நம்மளுக்கு உதவி பண்ணணும்னு தோணலை, அதனால் எல்லாருக்கும் சூரியன்றவன் ஒரு தேவன், அதனால தான் இந்த பொங்கல் எல்லாமே நம்ம கொண்டாடுறோம், சூரிய பகவானுக்கு சூரிய மண்டலவர்த்தியாக இருக்கக்கூடிய நாராயணனுக்கு நமஸ்காரம் பண்ணுறதா தான் பொங்கலே, அதனால் சூரியன் எப்போ பாரு மானத்திலே தான் இருப்பார் காத்தால வேலையில், மத்தியானத்துலலாம் நடந்திருக்கு இந்த விஷயம், அதனால் அந்த காட்டில் போய் ஒரு கோயிலில் போய் பெருமானை சேவிக்கணுன்றது தோணலை. ஆதித்யன் சூரியனாக இருக்கக்கூடிய சூரியனையே பிரார்த்திக்கிறாரா ராமன், ஆதித்ய போ லோக கிருதாகிருதஜ்ஞ லோகசிய சத்யானிருத கர்ம சாட்சின்னு மாப்ரியாக்வகதா ஹிருதாவா சம்சஸ்வமே சோக சோகாபிஹதஸ்ய சர்வம். சூரியனே உனக்கு தான் தெரியும் காத்தால் என்ன விஷயம் நடந்தாலும் உனக்கு தெரியாமல் நடக்கவே நடக்காது, ரகசியமாக பண்ணணும்னா கூட உன்னோட விஷன்லேருந்து தப்ப முடியாது, என் கொண்டாட்டியே யாரோ கடத்தின்னு போயிருக்கா, கடத்தின்தான் போயிருக்காளா இல்லை கொண்டுட்டு போயிருக்காளா, நீங்கள் தான் எனக்கு சொல்லணும்னு பக்தியோடு கேட்குறேன். அது மட்டும் சூரியனை மட்டும் கேட்காம வாயுவையும் கேட்குறேன், காற்று காற்றை கேட்குறேன், நீ தானே எல்லாரும் உடம்புக்குள்ளேயும் சஞ்சாரம் பண்ணுற, வெள்ளையும் சஞ்சாரம் பண்ணுற, உனக்கு தெரியாமே ஒரு விஷயம் நடக்காது, சொல்லுங்கோ எனக்கு என் கொண்டாட்டிக்கு என்ன ஆச்சுன்னு. இவர் பக்தியோடு கேட்குறார், இது ரெண்டும் நடக்கும், சூரியன்கிட்டையும் கேட்குறார் வாயுக்கிட்டையும் கேட்குறார், அவள் டைரெக்டாக வரத்துக்கு வராமல் சூரிய புத்திரனாக இருக்கக்கூடிய சுக்ரீவனும் வாயு புத்திரனாக இருக்கக்கூடிய ஹனுமானும் இவருக்கு ஹெல்ப் பண்ண போகிறார் ஃப்யூச்சரில், அதனால் பக்தியோடு வேண்டின்னோம்னா அது நடக்கும் அப்படிங்கிறத ராமர் இங்கே காட்டுறார். காமிச்ச உடனே திருப்பி சீதையை தேடிட்டே இருக்க ஒன்றும் ரெஸ்பான்ஸே இல்லைன்னொடனே இந்த ஷோகன்றது கோபமாக மாறுறது என்ன அப்படின்னா, கர்த்தாரமபி லோகானாம் சூரம் கருணவேதினம் அஜ்ஞானாது அவமன்னேரன்னே சர்வபூதானி லக்ஷ்மணா, இவ்வளோ தூரம் நான் கேட்குறேன் யாரான ஒருத்தரான எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாளா பார்த்தியாடா லக்ஷ்மணா, இந்த ராவணனுக்கு ராவணன் மேலே இருக்கிற பயத்தை காட்டணும், இவாளுக்கெல்லாம் பேசவே முடியல, ராவணன் மேலே பயம் இவாளுக்கெல்லாம், அதனால தான் என்கிட்ட பேச மாட்டேங்கிறா, இந்த ஷோவாக இருக்கிற ஆளை பார்த்து தான் எல்லாம் பயப்படுவாளே தவிர நன்னா படிச்சுட்டு ஒருத்தர் ரீசெண்டாக ட்ரெஸ் பண்ணின்னு போனால் அவளுக்கு வேலை கிடைக்கிறது கிடையாது, நல்ல ஷோவாக காதில் ஹெட்ஃபோன்ஸை மாட்டின்ட்டு ஐஃபோன்லாம் எடுத்துகிட்டு போனால் தான் மதிக்கிறாளே தவிர சாதாரணமாக உபன்யாசத்துக்கு வேஷ்டி கட்டிகிட்டு வந்தால் அவள் இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் அவளை மதிக்கிறது கிடையாது, அந்த மாதிரி நான் சாதுவாக இருக்கேங்கிறதுனால யாரும் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாப்பா, நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் இப்போ அப்படின்னு வில்லு எடுத்தாராம். இவர்கிட்ட வில்லு எடுக்கிறார் அப்படின்னு ஒன்று கேட்டாராம், எதுக்கு இப்போ வில்லு அப்படின்னா, நாஷயாமி ஜெகத் சர்வம் திரைலோக்கியம் சச்சராச்சரம் அப்படின்னு, இந்த மூணு உலகத்தையும் புரட்டி போட போகிறேன், மூணு உலகத்தையும் அழிக்க போகிறேன் அப்படின்னாராம். ஜட்டாபாரம் அபத்தையது, நல்ல தன்னோட முடி பறந்துட்டு இருக்கோ இல்லையோ அதெல்லாம் இழுத்து கட்டிட்டு இந்த வில்லை குத்திட்டு நின்னாராம், உலகத்தை அழிக்க போகிறேன்னு சொல்லி.
லக்ஷ்மணர் அடுத்த செகண்ட் காலில் விழுந்துட்டாரோ, அண்ணா இந்த கோபத்தை உலகம் தாங்காது, உலகத்தை நீரே அழிக்கலாமா, நீர் தான் இந்த உலகத்தை படைச்சிருக்கீர், படைச்சது மட்டும் இல்லாமல் என்ன தான் நீங்கள் இப்போ ஏற்பட்ட பிரபாவத்தோடு இருந்தாலும் 100 பேர் தானே வந்து ராமாயண உபன்யாசம் கேட்பா, 1000 பேர்லாம் வரமாட்டானா, லோகம் அப்படி தான் இருக்கும், ஐபிஎல் மேட்ச் தான் பார்க்கும், சீரியல் தான் பார்ப்பா எல்லாரும், சில பேர் தான் உங்கள் பிரபாவம் புரிஞ்சுட்டு வந்து இது பண்ணுவாளே தவிர எல்லாரும் வருவான்னு நீங்கள் நினைச்சாதீங்க, அது உங்களுக்கே தெரியும். அதனால் உங்களோட பிரபாவத்தினால இப்போ அவ தேவர்கள்லாம் வந்து பதில் சொல்ல மாட்டா, சொல்லாமல் இருக்கிறது தான் அவான்றது தெரிஞ்சவா தான் நீங்கள், அதனால் நீங்கள் கோவப்படாதேள் அப்படின்னு சொல்லி, தேடலாம்ண்ணா தேடினா கிடைப்பா அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணர் சாந்தப்படுத்துகிற, இல்லைன்னா உலகத்தையே அழிச்சிருப்பார் ராமன், அப்படி இல்லாதபடிக்கு வாப்பா கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போய் தேடலாம்னு சொல்லி ராமனே திருப்பி கூட்டின்னு போகிறார். கூட்டின்னு போனால் பெரிய ராட்சசன் ஒருத்தன் செத்து கிடக்கிற மாதிரி ஒரு ஒரு உடம்பு தெரிஞ்சுது தூரத்தின் தூரக்கேத்து. அது பார்த்தா ராமன் சொன்னார், இங்கே பெரிய யுத்தம் சம்பவிச்சிருக்கு, நம்ம ஆசிரமத்திலேயே ஃபுட் பிரிண்ட்ஸ் எல்லாம் கிடச்சிது, யாரோ ஓடி இருக்கா அந்த இடத்துல பார்த்தியாப்போ ஒரு ராட்சசன் செத்து கிடக்கான், வாப்பா கிட்டக போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அது ஜடாயு, உயிர் போகிற நாளில் படுத்துட்டுருக்க. அவர் ஜடாயுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மூக்கு அழகு அருந்து கிடக்க, பட்சங்கள் அதாவது இறகெல்லாம் இல்லை, படுத்துட்டு இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே ராமன் அவரை தன்னோட தொடையில் போட்டுட்டு பேச ஆரம்பித்தாராம், என்னாச்சுப்பா உங்களுக்கு, என்ன இங்கே நடந்தது, என்னாச்சுன்னு சொல்லுங்க, சீதைக்கு என்னாச்சுன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்குறேன். ஜடாயு அதுக்கு அழகாக பதில் சொல்கிறார், யாம் ஓஷதிம் இவ ஆயுஷ்மன்னு அன்வேஷசி மகாவனே, சாதேவி மம பிராணஞ்ச ராவணேன உபயம் கிருதம், எந்த சீதையை நீ தேடிட்டு வரியோ அந்த சீதையும் என்னோட பிராணனையும் ராவணன்றவன் திருடிட்டு போயிட்டான், அபகரிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஜடாயு சொல்கிறார். சொன்ன உடனே அவர் வாயிலேருந்து ரத்தங்கள்லாம் நிறையா கக்கிறார், ராமன் மடியிலேயே கக்கிறார் முடியல, அதுக்கு மேலே கேட்குறார், ஏதாவது சொல்லுங்கப்பா ராவணன்னா யாரு அப்படின்னு ராவணன் லங்கேஸ்வரன்றது சொல்கிறார், அவரால் பேச முடியல, அப்படி கையை கூப்பிட்டே ராமன் கேட்குறாராம், புரூஹி புரூஹிதி ராமஸ்ய புருவானஸ்ய கிருதாஞ்சலேகே, சொல்லுங்கப்பா சொல்லுங்கோ எனக்கு மேலே சொல்லுங்கோ என்ன விஷயங்கள்னு. கடைசியில் போகிறச்சே சீதையை அபகரிச்சுட்டு போயிட்டான்றதை மட்டும் சொன்னால் நன்னா இருக்காதுங்கிறதுக்காக ஜடாயு கடைசியாக சொல்கிற, விந்தம் அப்படிங்கிற முகூர்த்தத்தில் இவன் கடத்தின்னு போயிருக்காம்ப்பா, அந்த முகூர்த்தத்தில் எது கடத்தினாலும் திரும்பி கிடச்சிரும், உடையவன்ட்டே கிடச்சிரும், அதான் முதல் நாளே சொன்ன திருடனுக்கு கூட தர்மம் இருக்குது வால்மீகி ராமாயணத்தில்னா, விந்தம்ற முகூர்த்தத்தில் திருடன் திருடக்கூடாது, திருடினா மாட்டிப்பான், போலீஸ் மூலமாக கண்டுபிடிச்சி அந்த அந்த பொருள் திருடனவாகிட்டே போயிடும், திருடனும் மாட்டிப்பாங்கிறதுனால திருடனுக்கு கூட தர்மம் சொல்லியிருக்கு ராமாயணத்தில், இந்த விந்தம்ற முகூர்த்தத்தில் அவன் பொண்டாட்டி அவன் கடத்தின் போயிருக்கான், அதனால் திருப்பி உனக்கு சீத்தை கிடச்சிடுவாப்பா கவலைப்படாதுன்னு சொல்லி ஜடாயு போயிடுற. போயிட்ட உடனே தலை தொங்க போட்ட ராமன் ருதிரம் பவன்னு அப்படி ரத்தம் அப்படியே பெருகிறதான் ராமன் தொடையிலேயே, பார்த்தார் ராமன், பாருப்பா சாதுக்கள் அப்படிங்கிறவா வந்து மனுஷிய ஜாத்தியில் மட்டும் இருக்க மாட்டான், பறவைகளில் கூட சாதுக்கள்ன்றவா இருக்கான்றது தெரிஞ்சுக்கோ லக்ஷ்மணா, இப்போது இந்த கழுகு செத்து போயிடுதுன்றது நம்மளாக தான் என்ன பண்ணுவோம் அப்படியே போட்டு போயிடுவோம், ஆனால் ராமன் இந்த கழுகுக்கும் நம்ம சம்ஸ்காரம் பண்ணணும், நம்மளால் நம்ம அப்பாவுக்கு தான் சம்ஸ்காரம் பண்ண முடியல, நான் அப்பாவோட ஃப்ரெண்டுன்றவர் ஜடாயு அவருக்கு சம்ஸ்காரம் பண்ணுவோம்னு சொல்லி லக்ஷ்மணா இந்த கட்டையெல்லாம் எடுத்து வைப்பா ஜடாயுக்கு நம்ம சம்ஸ்காரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சம்ஸ்காரம் பண்ணுறாராம். அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மணன்ட்ட அப்பயே புலம்புற, பாருப்பா நம்மளுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வருது, நம்ம கஷ்டத்துக்கு என்னென்ன கஷ்டம் பாருப்பா, ராஜ்யாத்து துவம்சம் வனே வாசக சீதானஷ்டோ த்விஜோகதா ஈதிருஷீயம் மகாலட்சுமிஹி நிர்தகையத்தப்பி பாவகம், நம்மளுக்கு ராஜ்யம் போச்சு, சரி ராஜ்யம் போச்சு காட்டுக்கு வந்து நிம்மதியாக இருக்கலாம்னா சீதையை அவனோ கடத்தின் போயிட்டான், சரி கடத்தின் போன சீதையை காப்பாற்றுறதுக்கு ஜடாயு வந்தார்னா அவராலையும் காப்பாற்ற முடியல, அவரால் ஃபுல் விஷயத்தையும் நம்மக்கிட்ட சொல்ல முடியல, அவரும் செத்து போயிட்டார். நம்மளோட கஷ்டத்தை பார்த்தா நெருப்பை கூட நம்ம கஷ்டம்ன்றது சுற்றும் போல இருக்குது, நெருப்பை கூட ஜாஸ்தியாக சுற்றுறது நம்மளை அப்படின்னு ராமன் சொல்கிறார். சொன்னதுக்கப்புறம் ஜடாயுக்கு சம்ஸ்காரம் பண்ணுற, யாகதிஹி யஜ்ஞசீலானாம் ஆகிதா ஆஹிதாக்னேஸ்ச யாகதிஹி தாகதிஹி இந்த ஆஹிதாக்னிகள்னு நித்திய அக்னிஹோத்திரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் எந்த லோகம் கிடைக்குமோ, அபராவர்த்தி நாம்யாச்ச யாச பூமி பிரதாயினாம், யுத்தத்தில் போர்க்களத்தில் புறமுதுகிட்டு ஓடாதவனுக்கு எந்த லோகங்கள்லாம் கிடைக்குமோ அந்த லோகங்கள்லாம் இந்த ஜடாயுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்கிற. இது சம்ஸ்காரம் பண்ணுற சேவை சொல்கிற வேத மந்திரம் இது, ஏ இந்தியந்தே மிருதனேஷு சூராகான்னு சொல்லி இந்த வேத மந்திரத்தை ராமாயணம் அப்படியே உபபிரமணம் பண்ணுறது, வேத மந்திரத்தை தான் இங்கே சொல்லி ராமன் சம்ஸ்காரம் பண்ணியிருக்கார். சரி இந்த மந்திரத்தோட பலனால இவர் ஸ்ரீவைகுண்டத்துக்கு போகிறாரோ இல்லையோ நான் சொல்கிறேன்ப்பா, மயாத்வம் சமனுஜாத்தா கச்சலோகான் அனுத்தமானு, என் லோகத்துக்கு என்னோட ஆணைப்பா நீ வைகுண்டத்துக்கு போவாய் அப்படின்னு சொல்கிற. இதே ராமாயணத்தில்
இந்திரன் குறித்து திரிசக்குன்றவன் தபஸ் பண்ணான், சொர்க்கத்துக்கு நான் இதே உடம்போடையே போனோம் அப்படின்னு தபஸ் பண்ணால் வசிஷ்டர் சொன்னார் அப்படிலாம் போக முடியாது, இந்த சரீரத்தை விட்டுட்டு போனால் தான் உண்டு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் விஸ்வாமித்திரர்கிட்ட போய் கேட்டான். விஸ்வாமித்திரன் வசிஷ்டர் தான் இனிமையாச்சே, அவனால் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க, நான் பண்ணுறேன்னு சொல்லி இவர் நான் பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லி இவர் தபஸ் பண்ணார். தபஸ் பண்ணி இவன் போகிறான் சொர்க்கத்துக்கு இதே லோகத்திலே. மேலே பார்த்தான் இந்திரன், இதே உடம்போட வரக்கூடாது, நீ என்னடா இதே உடம்போட வரேன்னு சொல்லி கீழே தள்ளினான். கீழே தள்ளினே விஸ்வாமித்திரர் கோபம், ஐயோ என்னடா அது இந்திரன் கெல்த்தா கொடுத்துட்டானேன்னு சொல்லி உனக்கு புது ஸ்வர்க்கத்தையே கிரியேட் பண்ணுறப்பான்னு சொல்லி திரிசங்கு ஸ்வர்க்கம்னே விஸ்வாமித்திரர் ஒன்று கிரியேட் பண்ணார். ஏன் அப்படின்னா அது இந்திரனோட லோகம், அவன் என்ன ரூல் போடுறானோ அதுதான் அங்கே செல்லுமே தவிர மீதி பேராலெல்லாம் அவன் லோகத்துக்கு அனுப்ப முடியாது. இந்த மாதிரி சீவைகுண்டம்ன்றது ராமனுடைய லோகம், பெருமானுடைய லோகம், அந்த லோகத்துக்கு மந்திரத்தால் நீ போறியோ இல்லையோ நான் சொல்கிறேன் நீ போப்பா அப்படின்னு சொல்லி இதை கூறத்தாழ்வான் கேட்கறச்சே, சீதை எங்கே போயிருக்கான்றது உனக்கு தெரியலையா, ஆனால் ஜட்டாயுவை மட்டும் வைகுந்தத்துக்கே தெரியாப்பா, உன்னோட மனுஷ்ய பாவனை உனக்கு சரியா நடிக்க தெரியல அப்படின்னு சொல்லி கூறத்தாழ்வான் கேட்குற. அப்படி ஜட்டாயுவை வைகுந்தத்தை ஏற்றி அப்படின்னு சொல்லி சீவைகுண்டத்துக்கு ஏற்றுற. திருப்பி அப்படி சுற்றிகிட்டே இருக்கார். மேற்கொண்டு ஜட்டாயு மோட்சம் பரியந்தம் தான் இன்றைக்கி கதையை குசலவாழ் காணம் பண்ணுறா. மேற்கொண்டு சபரி மோட்சம் முதல்ல நாளைக்கு, அதுக்கப்புறம் கிஷ்கிந்தா காண்டம், ஹனுமானோட சேரப்போகிறார் ராமன். ஹனுமான் நாளையிலேருந்தா ராமாயணத்திலே வரப்போகிறார், அதனால் முக்கியமான கட்டங்கள்லாம் நாளையிலேருந்தான். அதனால் எல்லாரும் பரணும் பிரார்த்திச்சுக்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாணம் விசாரணே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த பிரவேமஹ நிஷத்யா விஜயானாம் நிகலம்பதி வியாழகுருடா சபா சௌபாக்யானாம் சரசகவிதா பத்மசவிதா பிரமாணம் பாஷ்யஸ்ய பிரபதனகலா ஜபதர்வே கரோது க்ஷேமன்ன கவிகதகள் கண்டிப்பாக.